ஹரே கிருஷ்ணா. லெவல் 2 வகுப்புக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து ஜானி மாதாஜி தான் வந்து பிரணத்தி பாடப்போம். இன்னைக்கு வந்து இது நம்மளுடைய 10th சாப்டர் ஆரம்பிக்க போறோம். வெரி குட். 10th 11th ஒன்று நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஜானி மாதாஜி தான் வந்து எடுக்கிறேன், எனக்கு எடுக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपगदामह्यं ददाति स्वभान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साधवैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यं श्री राधा कृष्ण पादान् सगण ललिता श्री विशाखान्वितांश्च। हे कृष्णो करुणा सिन्धो दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाचाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ददालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपदाय श्रीकृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नामते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा माताजी। Thank you so much. कृष्णा कृष्ण कृष्णा। Let's stop share. இன்னைக்கு வந்து 10வது. இன்னைக்கு ஐஸ்வர்யா மாதாஜி இல்ல, நீங்க தான் ஆரம்பிக்கணும் மாதாஜி. ஜானி மாதாஜி தான் ஆரம்பிக்கணும். படிக்கிறாளா மாதாஜி? அந்த மியூட் பண்ணனா அதான். அந்த மியூட் பண்றதுக்குள்ளயுமே அந்த மண்டையில கோஆர்டினேஷன் வர மாட்டேங்குது. நான் பாட்டுக்கு பேசுறேன். என்ன மாதாஜி ஜானி மாதாஜி கத்திண்டே இருப்பேன் நான். அதான் அதான். இதுல என்ன மாதாஜி முதல்ல சொல்லணும்? அத்தியாயம் தசமோத்தியாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமஹ. श्री भगवद्गीता दशमोऽध्यायः पूर्णतिन वैभवम्। माताजी एक निमिषம். ओम श्री कृष्णाय परमात्मने नमः। ओम श्री कृष्णाय परमात्मने नमः। दशमोऽध्यायः विभूति योगः। विभूति योगः दशमोऽध्यायः। சொல்லுங்க மாதாஜி. अथ दशमो अध्यायः। अथ दशमोऽध्यायः पूर्णतिन
புராணத்தின் வைபவம். ஸ்லோகம் 1. ஸ்ரீ பகவான் உவாச்ச பூய ஏவ மகாபாகோ ஸ்ருணு மே பரமம் வச்ச யத்தேஹம் பிரியமாணாய வக்ஷ்யாமி ஹித காம்யயா. ஸ்ரீ பகவான் உவாச்ச, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். பூய மீண்டும், ஏவ நிச்சயமாக, மகாபாகோ பலம் பொருந்திய புஜங்களை உடையவனே, சுணு கேட்பாயாக, மே எனது, பரமம் பரமான, வச்ச கூற்று, யத் எதுவோ அது, தே உனக்கு, அகம் நான், பிரியமானாய உன்னை பிரியமானவனாக எண்ணுவதால், வக்ஷ்யாமி கூறுகிறேன், ஹித காமியா உன்னுடைய நன்மைக்காக. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புஜங்களை உடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகின்றேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. பொருளுரை. பகவான் எனும் சொல் பராசர முனிவரால் பின்வருமாறு விளக்கப்படுகின்றது. வலிமை, புகழ், செல்வம், அறிவு, அழகு, துறவு ஆகிய வைபவங்களை பூர்ணமாக பெற்றவர் பகவான் அல்லது புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். இந்த பூவுலகில் இருந்தபொழுது கிருஷ்ணர் இந்த 6 வைபவங்களையும் பூர்ணமாக வெளிக்காட்டினார். எனவே பராசர முனிவரை போன்ற மகாமுனிகள், மாபெரும் முனிவர்கள் கிருஷ்ணரை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொண்டனர். தற்போது தனது வைபவங்கள் மற்றும் செயல்களை பற்றிய மேலும் இரகசியமான ஞானத்தை கிருஷ்ணர் அர்ஜுனுக்கு உபதேசிக்கிறார். 7ஆம் அத்தியாயத்தை தொடங்கி தன்னுடைய பல்வேறு சக்திகளையும் அவை எல்லாம் எவ்வாறு இயங்குகின்றன என்பதையும் இறைவன் ஏற்கனவே விளக்கியுள்ளார். தற்பொழுது இந்த அத்தியாயத்தில் அவர் தன்னுடைய விசேஷமான வைபவங்களை பற்றி அர்ஜுனுக்கு விளக்க உள்ளார். முந்தைய அத்தியாயத்தில் தன்னுடைய பல்வேறு சக்திகளை பற்றி தெளிவாக விளக்கியதன் மூலம் பகவான் உறுதியான பக்தியை நிலைநிறுத்துகிறார். இந்த அத்தியாயத்தில் தன்னுடைய தோற்றங்களை பற்றியும் பல்வேறு வைபவங்களை பற்றியும் அவர் அர்ஜுனனிடம் மீண்டும் கூறுகிறார். எவ்வளவுக்கு அதிகமாக ஒருவன் முழுமுதற் கடவுளை பற்றி கேட்கிறானோ அந்த அளவிற்கு அவன் பக்தி தொண்டில் நிலை பெறுகிறான். ஒருவன் பக்தர்களின் சங்கத்தில் எப்போதும் இறைவனை பற்றி கேட்க வேண்டும். இது அவனது பக்தி தொண்டை சிறப்படைய செய்யும். பக்த சமூகத்தினிடையே நடைபெறும் இத்தகு உரையாடல்கள் கிருஷ்ண உணர்வின் உண்மையான ஆர்வம் உள்ளவர்களின் மத்தியில் மட்டுமே சாத்தியமாகும். மற்றவர்கள் இத்தகு உரையாடுகளில் பங்கு பெற இயலாது. அர்ஜுனன் தனக்கு மிகவும் பிரியமானவன் என்பதால் அவனுடைய நன்மைக்காக இத்தகு உரையாடல்கள் நடக்கின்றன என்பதை பகவான் தெளிவாக கூறுகின்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதெல்லாம் ஃபுல்லா வைபவங்கள் தான் இருக்கும். இதுல என்னால திரும்பி ரிப்பீட் பண்ணணும்னு நீங்க விருப்பப்படுறேன்னா திரும்பி ரிப்பீட் பண்ணலாம். என்ன சொல்றாரு? ரிப்பீட் பண்ணிட்டுமா ஜானி மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. சொல்லலாம் மாதாஜி. ரொம்ப அப்படியே இதா ரொம்ப டீட்டெயிலா இல்ல, கொஞ்சம் அப்படியே படிச்சா உங்களுக்கு பெட்டர்னா நோ ப்ராப்ளம். எனக்கு ஒரு ஆல்ரெடி பட் எனக்கு நீங்க படிக்கவே நல்லா புரியுறது எனக்கு. ஆமா, இப்போ அதான் பார்த்தேன் நான் இன்னைக்கு காத்தால என்ன ஜஸ்ட் என்னோட கிளாஸ் எல்லாம் முடிஞ்சப்படி காத்தால பார்த்தேன்னா இப்போ இதெல்லாம் மார்க் பண்ணிருக்கேன். எப்போ எக்ஸாம் எழுதும்போது மார்க் பண்ணிருக்கேன். இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். எனக்கு எப்போ மார்க் பண்ணேன்னே தெரியாது. நிறைய இதுல மார்க் பண்ணி வச்சிருக்கேன். ஆனா மறந்து போயிடுறேன். See, I have already done it. எனக்கு நினைவு இல்லை. அப்போ உங்களுக்கு நீங்க படிக்கும்போது நல்லா நினைவு இருக்கு. திரும்பி அப்ப படிக்கணும்னால படிக்க நமக்கு தானே நல்லது இல்லையா? புருஷோத்தமரான முடிவு வந்து ஃபர்ஸ்ட் இது வந்து 10வது அத்தியாயம் இஸ் லைக் ஆடியோ மாதிரி. அவர் வந்து நான் இதுலயும் இருக்கேன் அதுலயும் இருக்கேன் வைபவங்கள்லாம் சொல்ல போறேன். ஆல்ரெடி நம்ம செகண்ட் சாப்டர்ல பார்த்தாச்சு, ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பார்த்திருக்கோம். அவர் இதுல எல்லாம் அவங்களோட 6 அப்ளர்ஸ்ல பார்க்கும். இது லிட்டரலி நாட் ஓன்லி 6, அவர்கிட்ட அவ்வளவு இருக்கு. இருந்தாலும் எந்த மாதிரி ரூபத்தை எப்படி எல்லாம் எதெல்லாம் நம்ம பார்க்கணுமோ அதுல எல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு வாயால சொல்லுவேன். 11th சாப்டர்ல இட் வில் பி லைக் அ வீடியோ. அவர் வந்து வீடியோ மாதிரி எடுத்து சொல்லுவார். அப்படியே அந்த ரூபத்தையும் எடுத்து காட்டுவார். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களையுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்க போகிறேன். போன இதுல நம்ம என்ன சொன்னார்? நீ என்னை இது படாம இருக்கிறதுனால நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு. சோ இதெல்லாமே ஆன்சர் ரைட் தான். Why Krishna chose Arjuna to Bhagavadgita எல்லாம் சொல்லி கொடுக்கறீங்க. அர்ஜுனா சூஸ் பண்ணா நாட் அவர் வந்து சிறந்த பக்தர், அப்புறம் பொறாமை கொள்ளாதவர். அந்த மாதிரி 2 ரீசனும் எழுதலாம். நீ எனக்கு பிரியமா இந்த இதுல வேர்ஸ்ல இப்படி கொடுத்திருக்கு. நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக.
பகவான் எனும் சொல் பராசர முனிவரால் பின்வருமாறு விளக்கப்படும். பகவான் எப்படி வருது? வலிமை, புகழ், செல்வம், அறிவு, அழகு, துறவு, இதுதான் நம்ம 6 நம்ம பார்த்தோம் ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே. ஆகிய வைபவங்களை பூர்ணமாக பெற்றவர் பகவான் அல்லது புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். இது யார் சொல்லியிருக்கா? பராசர முனிவர். உங்களுக்கு அது குவிஸ்ல வருமா தெரியாது. ஃபில் இந்த பிளாங்க்ஸ் எல்லாம் ஐ டோன்ட் திங்க் ஃபில் இந்த பிளாங்க்ஸ் உங்களுக்கு வருது இல்லையா? பட் இன் ஜெனரல் புரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. பராசர முனிவர் பகவானுடைய அர்த்தம் என்னது? இந்த 6 செல்வங்கள் 6 இது அப்புலன்ஸ் இருக்கிறவங்களை தான் பகவானை கூப்பிட முடியும். அது யார்கிட்ட இருக்கு? கடவுள் முழுமுதற் கடவுள்கிட்ட தான் இருக்கு. இப்பூலகில் இருந்த போது கிருஷ்ணன் இந்த 6 வைபவங்களையும் பூர்ணமாக வழிகாட்டினார். எனவே பராசர முனிவரை போன்ற மாபெரும் முனிவர்கள் கிருஷ்ணரை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொண்டனர். தற்போது தனது வைபவங்கள் மற்றும் செயல்களை பற்றிய மேலும் ரகசியமான ஞானத்தை கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசிக்கிறார். என்னது பார்க்கலாம். 7ஆம் இதுல இருந்து ஆரம்பிச்சாச்சு. 7ல இருந்து படிக்கிறோம், 8ம் படிச்சோம், 9லயும் படிச்சிருக்கோம். அவரை பத்தி வைபவம் தான் படிச்சுட்டே இருப்போம். இப்ப இதுலயும் இன்னும் நிறைய சொல்லுங்க. 7ஆம் அத்தியாயத்தில் தொடங்கி தன்னுடைய பல்வேறு சக்திகளையும் அவை எவ்வாறு இயங்குகின்றன என்பதையும் இறைவன் ஏற்கனவே விளக்கியுள்ளார். தற்போது இந்த அத்தியாயத்தில் அவர் தன்னுடைய விசேஷமான வைபவங்களை பற்றி அர்ஜுனனுக்கு விளக்க உள்ளார். முந்தைய அத்தியாயத்தில் தன்னுடைய பல்வேறு சக்திகளை பற்றி தெளிவான விளக்கியதன் மூலம் பகவான் உறுதியான பக்தியை நிலைநிறுத்தினார். எனக்கு என்ன தாட் போச்சுன்னா, 18 days கோர்ஸ் நம்ம எல்லாம் பண்ணிட்டே இருக்கும். நம்ம மீன்ஸ் லெவல் 2ல பண்றோம்ல, திரும்பி 18 days கோர்ஸ் பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு அந்த கோரிலேட் பண்ணிட்டே இருக்கலாம். ஏன்னா அது ஸ்லைட் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். 18 days கோர்ஸ்ல எல்லாமே ஒரு மாதிரி பிக்சரைஸ்டா இருக்கும்போது நல்லா அந்த பிக்சரை வச்சுதான் நம்ம கிராஸ் பண்ண முடியும். அந்த கிட்ஸுக்கு எடுக்கிறேன் இல்லையா, அதுல செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தை எல்லாம் எழுத்து கூட்டி கூட அவளுக்கு படிக்க தெரியாது. இங்கிலீஷா இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும், தெரியும். பட் இந்த பிக்சர் நான் இப்படி இப்ப நேற்று இன்னும் என்ன பண்ணேன்னா, தே ஹேவ் எக்ஸாம். 3rd மாடியூலோட எக்ஸாம். ஸோ ஆக்சுவலி பி கண்டக்டட் நேற்றுக்கு இன்னைக்கு. ஆனா வேற 12 இது இருக்கே, 12 லாங்குவேஜஸ் அவ்வாலாம் இன்னும் முடிக்கல. 18 சாப்டர்லாம் முடிக்கல. ஸோ தே டிலேடு. ஆனா என்னோட எல்லாம் முடிச்சுட்டேன். போன வாரமே முடிச்சதுனால இந்த வாரம் எக்ஸாம் வச்சா எல்லாருக்கும் சேமா தானே வைக்கணும். சரி, அப்போ என்ன பண்ணலாம், ரிவிஷன் பண்ணலாம் அப்படின்னு அவகிட்ட சொல்றேன். அவளுக்கு புரிய மாட்டேங்கிறது. அப்புறம் அந்த பிக்சர் சொன்னேன். அந்த பிக்சர் இப்படி உட்கார்ந்துட்டு இருப்பறே, அதுக்கப்புறம் யாகம் பண்றாங்களே, இமிடியேட்டா ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டா. ஸோ இது என்னன்னா, பிக்சர் தான் நமக்கு நல்ல மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகும். எவ்வளவுதான் படிச்சாலும் மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகாது அந்த பிக்சர். அதனால இந்த மூவிங் எஸ்பெஷலி மூவிங்கிறது இன்னும் நல்லா போகும். நமக்கு அது பண்ண முடியாது. அட்லீஸ்ட் ஒரு பிக்சர் ஃபார்ம்ல போட்டோம்னா இட் வில் பி வெரி ஈஸி டு கிராஸ். இது சும்மா இது படிக்கிறோம், அவ்வளவுதான். எவ்வளவு உள்ள போறது தெரியாது. அப்புறம் அதனால பிபிடியும் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம நேற்றுக்கு அவசரமா பண்ணி முடிச்சோம். இதோட இப்ப பிபிடில ரொம்ப நல்லா இருக்கும். அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு படிச்சோம். முந்தைய அத்தியாயத்தில் தன்னுடைய பல்வேறு சக்திகளை பற்றி தெளிவான விளக்கியதன் மூலம் பகவான் உறுதியான பக்தியை நிலைநிறுத்தினார். இந்த அத்தியாயத்தில் தன்னுடைய தோற்றங்களை பற்றியும் பல்வேறு வைபவங்களை பற்றியும் அவர் அர்ஜுனன் மீண்டும் கூறினார். எவ்வளவுக்கு அதிகமான ஒருவன் முழுமுதற் கடவுளை பற்றி கேட்கின்றானோ அந்த அளவிற்கு அவன் பக்தி தொண்டில் நிலை பெறுகின்றான். அதான் சத் சங்கம் வெரி இம்பார்ட்டன்ட். அப்படின்னா என்னது? பஜனையா இருக்கட்டும், இல்லை வெறும் ஸ்லோகா ரீடிங்கா இருக்கட்டும், கிளாஸ் அட்டென்ட் பண்ணிட்டே இருக்கணும். அதுலதான் பக்தி கூடும். அதுல எப்படி பக்தி கூடுறதுன்னா ஆட்டோமேட்டிக்கா பக்தி கூடும். எப்படி எல்லாம் நம்ம அளவுகோல் எல்லாம் வச்சுன்னு பார்க்க முடியாது. பட் இந்த ப்ராசஸ் ஒரு ஃபியூ டேஸ் ஆனப்புறம் பார்த்தோன்னா, ஆஹா கொஞ்சம் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. பக்தி இருக்கோ இல்லையோ, அட்லீஸ்ட் நம்ம நேச்சர் சேஞ்ச் ஆயிருக்கும், ஒரு சாந்த குணம் வந்துருக்கும், ஏதோ ஒரு சேஞ்ச் இருக்கும். So that is all thanks to the பக்தியில வர்றதுனாலதான். அப்புறம் ஒருவன் பக்தர்களின் சங்கத்தில் எப்பொழுதுதான் சத் சங்கம் சொல்லுமே, ஒருவன் பக்தர்களின் சங்கத்தில் எப்பொழுதும் இறைவனை பற்றி கேட்க வேண்டும். இது அவனது பக்தி தொண்டை சிறப்படைய செய்யும். பக்தி சமூகத்தினிடையே நடைபெறும் இத்தகைய உரையாடல்கள் கிருஷ்ண உணர்வில் உண்மையான ஆர்வம் உள்ளவர்களில் மத்தியில் மட்டுமே சாத்தியமாகும். இப்ப நம்ம கிளாஸ்லயே கஷ்டம்னா அவ்வளவு கஷ்டம், ஹாஸ்பிட்டல்ல போயிருந்து அட்டென்ட் பண்றாங்க எல்லாம். அப்படி ரெண்டு டிவோட்டி வாயை திறந்து சொன்னா தெரியும். இன்னும் பல பேரு இன்னும் எவ்வளவு கஷ்டத்துல இருக்கானே தெரியாது. பட் அப்போ வரணும்னு நினைவு தோன்றது. பிகாஸ் நம்மளாம் அதுதான் ஏங்கிட்டு இருக்கு. நம்ம ஆத்மா பீயிங் அன் ஆத்மா, we're all waiting to go back to Godhead. இதுதான் நமக்கு ஆனந்தத்தை கொடுக்கறது. அதுல அவ்வளவு கஷ்டம் தான். வேண்டாம் இப்ப இதெல்லாம் கேட்டேன்னா இப்ப நம்ம படிக்க முடியாது அப்படி எல்லாம் சொல்லலாம், எக்ஸ்கியூஸ் சொல்லலாம். ஆனா அது இல்லாம வரா. அதுக்கு that shows இது பக்தி எவ்வளவு நல்ல இது ஸ்டாண்டர்டா இருக்கு. பக்த சமூகத்தினிடையே நடைபெறும் உரையாடல்கள் கிருஷ்ண உணர்வின் உண்மையான ஆர்வம் உள்ளவர்களில் மத்தியில் மட்டுமே சாத்தியமாகும். மற்றவர்கள் இத்தகைய உரையாடல்களில் பங்கு பெற இயலாது இல்லையா? அதுல இருந்தே ஒரு இது தெரிஞ்சு போயிடும் யாருக்கு பக்தி இருக்கு இல்லை. அதுவும் ஆனா எல்லாரையும் அந்த மாதிரி ஒரே அளவுகோல்ல சொல்ல முடியாது. சில பேருக்கு ரொம்பவே இது அவுட் ஆஃப் ரேஞ்ச் டிராவலிங் இது ஆன் பண்ணி கேட்க முடியாது. அந்த மாதிரி நம்மள பக்தியிலே சொல்ல முடியுமா? அந்த மாதிரி. பட் இன் ஜெனரல்
இதுக்கும் ஒரு டைம் அலோகேட் பண்ணி வரவங்க இட் இஸ் சம்திங் கிரேட். அந்த மாதிரி அர்ஜுனன் தனக்கு மிகவும் பிடித்த இது பிரியமானவன் என்பதால் அவனுடைய நன்மைக்காக இத்தகைய உரையாடல்கள் நடக்கின்றன என்பதை பகவான் தெளிவாக கூறுகின்றார். அடுத்தது யாரு? ஜெயந்தி மாதாஜி. படிக்க முடியுமா மாதாஜி? ஹாஸ்பிட்டல் இருக்கலை மாதாஜி, நான் படிச்ச பின்னாடி வாய்ஸ் ஏதோ கேக்குதுங்களா? இல்ல ஒண்ணுமே கேட்கல. ஆனா உங்களால முடியுமா? கம்ஃபர்டபிள் தான் படிங்க. ட்ரை பண்றேன் மாதாஜி. படிங்க. ரொம்ப நாள் ஆச்சு நான் ட்ரை. எங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கேட்கல. டோன்ட் வரி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நமே விது சுரகனா பிரபவம் ந மகர்ஷயக அகமகாதிஹி தேவானாம் மகர்ஷீனாம் ச சர்வசக. ந இல்லை, மே எனது, விது அறிவது, சுரகனா தேவர்கள், பிரபவம் மூலம், ந என்றும் இல்லை, மகாருஷ்ய மகாரிஷிகள், அகம் நான், ஆதி ஆதி, ஹி நிச்சயமாக, தேவானாம் தேவர்களின், மகாருஷினாம் மகாரிஷிகளின், ச கூட, சர்வசக எல்லா விதங்களிலும். மொழிபெயர்ப்பு. தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதத்திலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். பொருளுரை. பிரம்ம சங்கீதையில் கூறப்பட்டுள்ளது போல பகவான் கிருஷ்ணரே ஆதி புருஷர் ஆவார். அவரை விட சிறந்தவர் யாரும் இல்லை. அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணம். மேலும் எல்லா தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் காரணம் தானே என்று பகவான் இங்கு குறிப்பிடுகிறார். தேவர்களும் மகாரிஷிகளும் கூட கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது. அவர்களால் கிருஷ்ணரது திருநாமம் அல்லது வியக்கத்துவத்தை கூட புரிந்து கொள்ள முடியாது. இவ்வாறு இருக்கையில் இந்த சிறு உலகை சேர்ந்த பெயரளவு அறிஞர்களின் நிலை என்ன? முழுமுதற் கடவுள் ஒரு சாதாரண மனிதனை போல இவ்வுலகிற்கு வந்து அசாதாரணமாக அற்புத செயல்களை செய்வது ஏன் என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. எனவே கிருஷ்ணரை புரிந்து கொள்வதற்கான தகுதி 8ஆம் அறிவு அல்ல என்பதை அறிய வேண்டும். தங்களது மன கற்பனையின் மூலம் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முயன்ற தேவர்களும் மகாரிஷிகளும் கூட அதில் தோல்வியை அடைந்தனர். முழுமுதற் கடவுளை புரிந்து கொள்ள சிறந்த தேவர்களாலும் முடியாது என்று ஸ்ரீமத் பாகவதத்திலும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அவர்கள் தங்களது பக்குவமற்ற புலன்களின் எல்லை வரை கற்பனை செய்யலாம். ஆனால் கடவுள் அருவமானவர் என்றோ ஜட இயற்கையின் முக்குணங்களால் தோற்றுவிக்கப்படாத ஏதோ என்றோ உண்மைக்கு புறம்பான முடிவிற்குத்தான் வர முடியும். அல்லது மனதில் எதையாவது கற்பனை செய்து கொள்ளலாம். ஆனால் அத்தகைய முட்டாள்தனமான கற்பனைகளால் கிருஷ்ணரை புரிந்து கொள்வது சாத்தியமல்ல. பூர்ண உண்மையை அறிய விரும்புவனிடம் முழுமுதற் கடவுளான நான் இதோ இருக்கிறேன், நானே பரமன் என்று இங்கே பகவான் மறைமுகமாக கூறுகின்றார். இதனை அவன் அறிய வேண்டும். சிந்தனைக்கு எட்டாத இறைவன் தனிப்பட்ட நபராக வீற்றிருப்பதை ஒருவனால் புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் அவர் இருப்பது உண்மையே. முழு ஆனந்தம் மற்றும் பூரண அறிவுடன் நிச்சயமாக விளங்கும் கிருஷ்ணரை பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதத்தில் உள்ள அவரது உரைகளை கற்பதன் மூலம் நாம் உண்மையாக புரிந்து கொள்ள முடியும். கடவுள் என்பவர் நம்மை ஆளும் ஒரு சக்தி அல்லது அருவமான பிரம்மன் போன்ற கருத்துக்கள் இறைவனின் தாழ்ந்த சக்தியில் இருப்பவர்களுக்கும் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் திவ்யமான தளத்தில் நிலை பெறாதவரை பரமபுருஷ பகவானை அறிந்து கொள்ள முடியாது. கிருஷ்ணரை அவருடைய உண்மையான நிலையில் பெரும்பாலான மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாது என்பதால் அத்தகு கற்பனையாளர்களும் காப்பதற்காக தனது காரணமற்ற கருணையினால் அவர் கீழிறங்கி வருகிறார். இருந்தும் பரம்புருஷனின் அசாதாரணமான செயல்களுக்கு மத்தியிலும் ஜட சக்தியினால் களங்கமடைந்துள்ள கற்பனையாளர்கள் அருவ பிரம்மரையை பரமனாக எண்ணுகின்றனர். பரமபுருஷ பகவானின் கருணையால் கிருஷ்ணரே பரமன் என்பதை புரிந்து கொள்ள முடியும். பகவானின் பக்தர்கள் கடவுள் அருவம் பிரம்மனானவர் என்னும் கருத்தினை கண்டுகொள்வதில்லை. அவர்களது நம்பிக்கையும் பக்தியும் பரம புருஷரிடம் சரணடையும் நிலைக்கு அவர்களை உடனடியாக கொண்டு வருகின்றன. மேலும் கிருஷ்ணரின் காரணமற்ற கருணையால் அவர்கள் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். வேறு எவரும் அவரை புரிந்து கொள்ள முடியாது. எனவே ஆத்மா என்றால் என்ன என்பதையும் பரமன் யார் என்பதில் பெரும் முனிவர்களும் ஒப்புக்கொள்கின்றனர். பரமன் என்று அறியப்படும் அவரே நமது வழிபாட்டிற்கு உரியவர் ஆவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டிஸ்டர்பன்ஸ் இருக்கல, கொஞ்சம் சத்தம் கேட்டது, பட் பரவாயில்ல, டிஸ்டர்பன்ஸ் இருக்கல. எஸ். இப்ப ரெண்டாவது தேவர்களோ மகாரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. அதனால்தான் பகவானே தானே சொல்றார். அது வேற ஒரு ஸ்லோகால வருது.
தேவர்களும் ரிஷிகள் எல்லாமே சொல்லியிருக்காங்க, நீங்களும் உங்களை பத்தியே பெருமையா சொல்றீங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்லோகம் இருக்கு. அதே அர்ஜுனா சொல்லுவார். இதுல வந்து அவர்களுக்கு கூட என்னோட வைபவம் தெரியாது. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். அப்போ அவளுக்கு தெரிய மாட்டேங்கிறது. அவர்தான் அவர்கிட்ட இருந்தா பிரம்மாவே அவர்கிட்ட இருந்தா வந்திருக்காரு. அப்புறம் தேவர்கள் எல்லாருக்கும் ரிஷிகள் எல்லாருக்கும் எல்லாரும் மூத்த அந்த இது ஆதினா என்னது ஸ்டார்டிங். இவராலதான் எல்லாமே கிரியேஷன் வந்திருக்கு. இப்ப அவங்களுக்கு கூட புரியறது கஷ்டமா இருக்கு. பிரம்ம சம்ஹிதையில் கூறப்பட்டுள்ளது போல பகவான் கிருஷ்ணரே ஆதி புருஷராக என்னது ஆதி தேவா, அது என்னது கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமி. அது பிரம்மா அப்படித்தானே சொல்றார். கோவிந்தா நீ ஆதி புருஷர், தம் அகம் நான் வந்து உன்னை வழிபடுகிறேன். அந்த மாதிரி அது ஒரு ஸ்லோகா எண்டாகும் இப்போ எல்லா ஸ்டான்ஸாலையும். இதுதான் பகவான் கிருஷ்ணரே ஆதி புருஷன் அவர் நின்று பிரம்மா சொல்றாரு அந்த பிரம்ம சம்ஹிதையில. அவரை விட சிறந்தவர் யாரும் இல்லை, அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணம், மேலும் எல்லா தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் காரணம் தானே என்று பகவான் இங்கு குறிப்பிடுகிறார். தேவர்களும் மகாரிஷிகளும் கூட கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது. அப்ப நம்ம எப்படி கான்பிடென்டா சொல்ல முடியாது, புரியறா போல இருக்கும் ஆனா புரியாது, சிலப்போ ரொம்பவே நல்லா புரியும், சிலப்போ புரியாது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஆனா ஃபேத் இருக்கும். எப்போ ஃபேத் இருந்தா பக்தி இருந்ததுன்னா புரியறதோ இல்லையோ we are obliged. நம்ம வந்து நமக்கு உயிருக்கு நம்ம உயிர் மூச்சும் அவருக்கு எல்லாமே அவரால் தான் நடக்கிறது. அப்படி அந்த ஒரு மாதிரி ஒரு தெரிஞ்சு படுத்தினாக்கா then we are always indebted to God. இப்ப நம்ம எல்லாம் அவருக்கு எவ்வளவு பண்ணாலும் தகாது, அவங்க பண்ணிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். சோ அவர்களால் கிருஷ்ணன் தேவர்களும் மகாரிஷிகளும் கூட கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது. அவர்களால் கிருஷ்ணரது திருநாமம் அல்லது வியக்தித்வத்தை கூட புரிந்து கொள்ள முடியாது. இவ்வாறு இருக்கையில் இந்த சிறு உலகை சேர்ந்த பேரளவு அறிஞர்களின் நிலை என்ன? இப்ப நம்ம எல்லாம் நம்ம அறிஞர்கள் கூட இல்ல. இப்ப நம்மளோட நிலை என்ன? அந்த மாதிரி தேவர்களுக்கே தெரிய மாட்டேங்கிறதுதான் இப்ப நம்ம நிலை. we will not understand. அப்ப பகவானே சொல்ற புரிந்து கொள்றது கஷ்டம் அப்படின்னு. முழுமுதற் கடவுள் ஒரு சாதாரண மனிதனை போல இவ்வுலகிற்கு வந்து அசாதாரணமான அற்புத செயல்களை செய்வது ஏன் என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. எனவே கிருஷ்ணரை புரிந்து கொள்வதற்கான தகுதி ஏட்டறிவு சொல்ல முடியாது. ஏன்னா 8ஆம் அறிவு போட்டிருக்கு. ஏட்டறிவு அல்ல, சும்மா ஏதோ மக்கப் பண்ணினோம், ஏதோ ஆன்சர் கொஸ்டின் ஆன்சர் ஜஸ்ட் மக்கிங் அப் அண்ட் ரைட்டிங் த ஆன்சர் அந்த மாதிரி கிடையாது. உணரணும். கிருஷ்ணரை பத்தி பக்தி எப்படி வரும்னா ககிருஷ்ணரை நல்லா அது புரிஞ்சு அதுல அப்படி இதுல போனாதான் நமக்கு வந்து அவரோட இதெல்லாம் புரியும். நமக்கு நம்மளோட லைஃப்ல என்னெல்லாம் நடக்குதோ இட் இஸ் ஆல் பிகாஸ் இட் இஸ் கிரேஸ். கெடுதல் வந்தாலும் அது வந்து நம்ம நல்லதா எடுத்துக்க ஆரம்பிப்போம். இதெல்லாம் நடந்திருக்கேன், எனக்கு எவ்வளவு லாஸ் ஆயிடுதுன்னா அதுவும் எனக்கு ஏதோ நல்லது பண்ணிதான் பகவான் பண்ணியிருக்கான்னு அந்த ஒரு உணர்ச்சி வந்து நமக்கு. சோ அவ்வளவு ஒரு கான்பிடன்ஸ் பகவான் இருந்ததுன்னா பக்தியும் இருந்ததுன்னா வரும். எனவே கிருஷ்ணரை புரிந்து கொள்வதற்கான தகுதி ஏட்டறிவு அல்ல என்பதை அறிய வேண்டும். தங்களது மனக்கற்பனையின் மூலம் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முயன்ற தேவர்களும் மகாரிஷிகளும் கூட அதில் தோல்வியே அடைந்தனர். சும்மா மென்டல் இதை பிலாசபிக்கல் ஸ்டடிஸ் பண்ணினேன் பகவானை பத்தி புரிஞ்சு கொள்றதுக்கு அந்த அப்படி எல்லாம் முடியாது. பகவான புரிஞ்சு கொள்ள முடியாது. முழுமுதற் கடவுளை புரிந்து கொள்ள சிறந்த தேவர்களாலும் முடியாது என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அவர்கள் தங்களது பக்குவமற்ற புலன்களின் எல்லை வரை கற்பனை செய்யலாம். அவளுக்கு எவ்வளவு ஹியூமன் பீங் தானே, நம்மளை விட கொஞ்சம் நல்ல தேவர்கள்ங்கிறது என்னது எலைட்டட் அவ்வளவுதான். ஒரு பதவி கொடுத்தா அவெல்லாம் தேவர்கள் இருக்கு. அப்ப நம்மளும் ரொம்ப நல்லாலாம் இருந்து இப்ப அடுத்த ஜென்மம் இதுல இங்க போல என்னது கோலக்க பிருந்தாவனம் கிடைக்கல, டிக்கெட் அங்க கிடைக்கலன்னா என்னது தேவர்களா போறதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்கு நமக்கு. ஆனா அவ்வளவு பக்குவம் இருந்தாதான் போக முடியும். ஓகே, அவர்கள் தங்களது பக்குவமற்ற புலன்களின் எல்லை வரை கற்பனை செய்யலாம், அவ்வளவுதான் முடியும். ஆனால் கடவுள் அரூபமானவர் என்றோ ஜட இயற்கையின் முக்குணங்களால் தோற்றுவிக்கப்படாத ஏதோ ஒன்று என்றோ உண்மைக்கு புறம்பான முடிவிற்குத்தான் வர முடியும். அல்லது மனதில் எதையாவது கற்பனை செய்து கொள்ளலாம். ஏதோ சம்திங் ஃபார்ம், ஒரு உருவம் அவளை ஃபார்ம் பண்ணிப்பா, இல்லை அரூப ரூபத்தை வழிபடலாம், அந்த லெவலுக்கு தான் அவங்களால போக முடியும். ஆனால் அத்தகைய முட்டாள்தனமான கற்பனைகளால் கிருஷ்ணரை புரிந்து கொள்வது சாத்தியமல்ல. அப்படி பண்ணாலும் கிருஷ்ணர் சொல்லிட்டு புரிஞ்சு கொள்ள முடியாது. பூர்ண உண்மையை அறிய விரும்புவனிடம் முழுமுதற் கடவுளான நான் இதோ இருக்கிறேன், நானே பரமன் என்று இங்கே பகவான் மறைமுகமாக கூறுகின்றார். இதனை அவர் அறிய வேண்டும். சிந்தனைக்கு எட்டாத இறைவன் தனிப்பட்ட நபராக வீற்றிருப்பதை ஒருவன் புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் அவர் இருப்பது உண்மையே. ஒரு சின்ன ஒரு என்ன பாலகோபால், அந்த லட்டு கோபால், அது பார்த்தா எப்படி நமக்கு ஒரு இது வருது இல்லையா? பகவான் அந்த ஆளிலை இதுல வந்து அப்படி சுண்டு என்னது கால் கட்டவர்ல இந்த வாயில வச்சிருந்திருப்பாரு. அதெல்லாம் எவ்வளவு இதா இருக்கும். அந்த குழந்தை ஃபார்ம்ல எப்பவுமே இருந்திருக்காரா? இல்லை. பட் we always like to think God in that form. புல்லாங்குழல் ஊதுற ஃபார்ம், ஏதோ ஒரு ஃபார்ம் வந்து நமக்கு அப்படியே பிடிச்சு போயிடும்.
சோ அந்த மாதிரி ஒரு ஃபார்ம் வச்சாதான் நமக்கு வந்து we can grasp easily. பகவானுக்கு ஒரு ஃபார்ம் கொடுத்தாதான் நமக்கு முடியும். சோ இது என்னது, இதனை அவன் அறிய வேண்டும். சிந்தனைக்கு எட்டாத இறைவன் தனிப்பட்ட நபராக வீற்றிருப்பதை ஒருவனால் புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் அவர் இருப்பது உண்மை. அட்லீஸ்ட் அந்த மாதிரி ஒரு ஃபார்ம் இல்ல எனக்கு, அப்போ ஃபார்ம் இப்படி ஃபார்ம்னாக்கா ஓகே, பகவான் இருக்காது, நம்ம இருக்கார் அந்த மாதிரி அதையாவது நம்புறியா அப்படி கேட்போம். சோ அது வந்து பகவான் என்ன முடியாவிட்டாலும் அவர் இருப்பது உண்மையே, முழு ஆனந்தம் மற்றும் பூர்ண அறிவுடன் நித்தியமாக விளங்கும். நான் சச்சித் ஆனந்தா அதோடு தான் முடிச்சேன். பூர்ண அறிவுடன் நித்தியமாக விளங்கும் கிருஷ்ணரை பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதத்தில் உள்ள அவரது உரைகளை கற்பதன் மூலம் நாம் உண்மையாக புரிந்து கொள்ள முடியும். அப்ப கொஞ்சம் கொஞ்சமா படிச்சுதான் நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஆனா பகவான் எப்படி, அவர் சத்தியமா இருக்கார், நித்தியமா இருக்காரு, சத்தியமா இருக்காரு, பூர்ண ஆனந்தத்துடன் இருக்கார். அது சச்சித்தானந்தா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எதுல கொடுத்துருக்கு, எல்லா ஸ்ரீமத் பாகவதத்துல கொடுத்துருக்கு. அந்த மாதிரி உரைகள், அந்த மாதிரி வேர்சஸ் எல்லாம் படிச்சா நமக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி கற்பதன் மூலம் நாம் உண்மையை புரிந்து கொள்ள முடியும். கடவுள் என்பவர் நம்மை ஆளும் ஒரு சக்தி அல்லது அரூபமான பிரம்மன் போன்ற கருத்துக்களை இறைவனின் தாழ்ந்த சக்தியில் இருப்பவர்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம், ஜஸ்ட் பக்தியில வந்திருக்காங்க, என்ட்ரி லெவல்ல தான் இருக்காங்க. இமிடியேட்டா ஒரு கிருஷ்ணருக்கு ஒரு ஃபார்ம் இருக்கு, இதுதான் கடவுள்னா அவங்க அவ்வளவு ஈஸியா நம்ப மாட்டாங்க. இல்லையே, there should be some force, some ஒரு டிவைன் எனர்ஜி, some ஒரு இது என்னது, ஏதோ ஒரு அந்த மாதிரிதான் அவங்களுக்கு வந்து புரியும். அவங்க வந்து மந்த ஸ்டேஜ்ல இருக்காங்க. மந்த அதிகாரினா என்னது, பக்தியில வந்து அவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல தான் இருக்காங்க. அப்போ என்னது இதுல என்ன போட்டு, கற்பதன் மூலம் நான் உண்மையை புரிந்து கொள்ள முடியும். கடவுள் என்பவர் நம்மை ஆளும் ஒரு சக்தி அல்லது அருவமான பிரம்மன் போன்ற கருத்துக்களை இறைவனின் தாழ்ந்த சக்தியில் இருப்பவர்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். ஆனால் திவ்யமான தளத்தில் நிலை பெறாதவரை பரமபுருஷ பகவானை அறிந்து கொள்ள முடியாது. அப்ப அருவமான ஃபர்ஸ்ட் அவங்க புரிஞ்சுக்கிறாங்கன்னா தாழ்ந்த சக்தியில இருக்கனால புரிஞ்சுக்கிறாங்க. அதுவும் எப்படி கண்டினியூஸா அது பண்ணிட்டு இருக்கும் போது இன்னும் ஒரு ஸ்டெப் மேல பிரம்மன் ரூபத்துல புரிஞ்சுக்கொள்வா, அதுக்கப்புறம் தான் கிருஷ்ண ரூபத்துக்கு வரலாம். இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் டு ஒரு கிருஷ்ணரையே பகவான் சொல்லிட்டு இமிடியேட்டா சொல்றது ரொம்ப கஷ்டம். யாரு ஃபர்ஸ்ட் பக்திக்கு வராங்களோ அவங்க ஆல்ரெடியே பக்தி பண்ணிட்டு இருக்கோம்னாக்கா ஓகே, கிருஷ்ணரை நான் அதுக்கு முன்னாடி நான் ராமரையும் பண்ணியிருந்தேன், கிருஷ்ணரையும் பண்ணியிருந்தேன், ஈஸியா அக்செப்ட் பண்ணிப்பாங்க. சோ வந்து தாசன் வந்து திவ்யமான தளத்தில் நிறை பெறாதவரை, அந்த திவ்யமான என்ன பகவானை நினைத்து அந்த திவ்யமான அந்த இது தளத்துல வராத வரைக்கும் பகவானை புரிந்து கொள்வது முடியாது. கிருஷ்ணரை அவருடைய உண்மையான நிலையில் பெரும்பாலான மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாது என்பதால் அத்தகைய கற்பனையாளர்களையும் காப்பதற்காக தனது காரணமற்ற கருணையினால் அவர் கீழே இறங்கி வருகிறார். அவர் அவதாரம் எடுத்துட்டு வர என்ன புரிஞ்சுக்கணும், ஒரு ஃபார்ம் எடுத்துன்னு வர்றார், அப்புறம் ஒரு ஆக்ஷன் பண்றார், அப்படியாவது புரிஞ்சுக்கணும் அப்படின்னு. ஏன்னா அவரோட இதுல இருக்கார், அந்த காணோதகசாயி விஷ்ணுவா இருக்கார், பிரம்மாண்டமா எல்லாம் வழியில வந்து இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் ஒரு கன்சீவ் தட் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இல்லையா. அப்ப அவர் வந்து ஒரு உருவம் எடுத்துன்னு வர, ஒரு நரசிம்ம அவதாரம் எடுத்துன்னு வந்தார். இப்ப நரசிம்ம தேவரை நம்ம வழிபடலாம். அப்படி ஒரு உருவம் எடுத்துன்னு வரும்போது அவர் நமக்கு புரியறதுக்கு அதுக்கு வேண்டி கீழே இறங்கி வர்றார். he is making himself very நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்கணும்னு சொல்லிட்டு அவரே கீழே இறங்கி வந்து காட்சி தரார். இருந்தும் பரமபுருஷனின் அசாதாரணமான செயல்களுக்கு மத்தியிலும் ஜடசக்தியினால் களங்கம் அடைந்துள்ள கற்பனையாளர்கள் நம்ம அப்போ நம்ம வந்து களங்கம் அடைந்த எல்லாம் ஜட உலகத்துல இருக்கிறதெல்லாம் வச்சு கம்பேர் பண்ணி அப்ப ஏன் கிருஷ்ணா திருடுறார், ஒரே அவர் திருடுறார், அவர் வந்து அந்த கேர்ள்ஸ்க்கு முன்னாடி சுத்தறார், 6 வயசு குழந்தை 7 வயசு குழந்தை, அது அவருக்கு தோணாது. அவரையும் அவ்வளவு வயசு வச்சிருந்தார், அவரையும் திருடினார், இந்த மாதிரி அவரையும் போய் சொன்னார், அவரையும் மலையை தூக்கினார், அது தெரியாது உங்களுக்கு. அவங்க இவ்வளவு அரக்கன் எல்லாம் கொண்டாலே, பூத்தனாவெல்லாம் கொண்டாரு, அதெல்லாம் அவருக்கு தெரியாது. சோ அந்த மாதிரி நம்ம என்ன மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கிறதுனால நம்ம வந்து ஃபுல் கன்விக்ஷன் கிடையாது. மெயினா என்னன்னா பக்தி இல்லாதவங்க அந்த மாதிரி எல்லாம் கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு இதெல்லாம் தான் வரும். சோ அதான் என்ன சொல்லுவா, கிருஷ்ணர் சொன்னதை செய்யணும், ராமர் பண்ணி காட்டினது பண்ணணும், அப்படி ஒரு வேர்ஸ் மாதிரி வரும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. என்ன எனக்கு தெரியல, அது ஜஸ்ட் சம் வேர்ஸ் டைப். ஓகே, அப்ப என்னதுக்கு கீழே இறங்கி வருகிறார். இருந்தும் பரமபுருஷனின் சாதாரணமான செயல்களுக்கு மத்தியிலும் ஜடசக்தியினால் களங்கமடைந்துள்ள நம்மள மாதிரி கற்பனையாளர்கள் அருவ பிரம்மனையே பரமனாக எண்ணுகின்றனர். நாட் நம்மனா இஸ்கான்ல உள்ளவாள்லாம் இல்ல, நம்ம ஒரு கிருஷ்ணரையே ஃபர்ஸ்ட்ல இருந்தே கிருஷ்ணன்னு ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இட் இஸ் நாட் டிஃபிகல்ட் ஃபார் அஸ். பட் அதர்வைஸ் ஒரு பக்தியில வந்து பகவானுக்கு இது பண்ணனா வழிபடணும்னா அவ்வளவு கஷ்டமா தான் இருக்கும். அப்ப அவர் வந்து ஒரு அரூபமான ஒரு பிரம்மனை தான் அவங்க வந்து பரமனாக எண்ணுகிறார். பரமபுருஷ பகவானின் கருணையால் கிருஷ்ணரே பரமன் என்பதை புரிந்து கொள்ள முடியும். பகவானின் பக்தர்கள் தான் நாம இஸ்கான்ல இருக்கிறவங்க எல்லாருமே, டிவோட்டிஸ் எல்லாருமே கடவுள் அருவ பிரம்மனானவர் எனும் கருத்தினை கண்டு கொள்வதில்லை. இவர்களது நம்பிக்கையும் பக்தியும் பரமபுருஷனிடம் சரணடையும் நிலைக்கு அவர்களை உடனடியாக கொண்டு வருகின்றன.
நம்ம பிரம்மன், அதுக்கப்புறம் பரமாத்மா ஃபார்ம்ல நம்புறோம், அதுக்கப்புறம் ஒரு உருவம் அப்படிலாம் நம்ம அந்த மாதிரி ஸ்டேஜ் போக வேண்டாம். டைரக்டாவே ஃபர்ஸ்ட்ல இருந்தே நம்ம என்னது ஒரு கிருஷ்ணரை தான் வழிபட்டுன்னு நம்ம முன்னுக்கு போயிட்டே இருக்கோம். சோ அவர் பாதை நம்மளோட பாதை ஈஸியா இது ஒரு நிமிஷம். பகவானின் பக்தர்கள் நாம எல்லாருமா கடவுள் அருவ பிரம்மன் ஆனவர் என்ற கருத்தினை கண்டு கொள்வதில்லை. அவர்களது நம்பிக்கையும் பக்தியும் பரமபுருஷரிடம் சரணடையும் நிலைக்கு அவர்களை உடனடியாக கொண்டு வருகின்றனர். முதல்ல என்ன பண்றோம்? சரணடை, மாலை ஜபா பண்ணு, சரணடையணும், காலையில இருந்து இது பண்ணு நிவேதனம் பண்ணு, ஏகாதசி தான் திரும்பி 31st ஏகாதசி வருது, இன்னும் 2 நாள்ல விரதம் இது. சோ முதல்ல இருந்தே நம்ம அந்த பக்தி தொண்டருக்கு ஈஸியா we are able to grasp பகவான் உருவத்தை கிராஸ் பண்ணி we are able to do பக்தி. வேறு எவரும் அவரை புரிந்து கொள்ள முடியாது. எனவே ஆத்மா என்றால் என்ன என்பதையும் பரமன் யார் என்பதையும் பெரும் முனிவர்களும் ஒப்புக்கொள்கின்றனர். பரமன் யார் என்பதையும் பெரும் முனிவர்களும் ஒப்புக்கொள்கின்றனர். பரமன் என்று அறியப்படும் அவரே நமது வழிபாட்டிற்கு உரியவர் ஆவார். இதுதான் பகவான் பரமன் என்று அறியப்படும் அவரே நம்ம வழிபாட்டுக்கு உரியவர் ஆவார். ராஜேஸ்வரி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி. சாந்தி மாதாஜி படி. இல்ல படிக்கிறேன் நானே படிக்கிறேன். படி. யோ மாம ஜம நாதிம் சவே யோ மாம ஜமநாதிம் ச வேத்தி லோக மகேஸ்வரம் அசமூட ச மர்த்தியேஷு சர்வபாவை பிரமுஷ்யதே. யாராயினும் மாம் என்னை அஜம் பிறப்பற்ற அதாதி மாதியற்ற மேலும் வேத்தி அறிகிறானோ லோக உலகங்களின் மகா ஈஸ்வரம் வரம் ஆளுநர் அசமூடம் குழப்பமடைந்த அவன் மத்தியேஷு மரணத்திற்கு உட்பட்டவர்களின் மத்தியில் சர்வ பாவை எல்லாவித பாவ விளைவுகளிலிருந்து பரமுசியத்தை விடுதலை பெறுகிறான். மொழிபெயர்ப்பு. எவனொருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகங்களின் நிறைவனாகவும் அறிகின்றானோ மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்து விடுதலை பெறுகிறான். 7ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ள மனுஷியானாம் சகரேஷு கஷதி தியததி அடுத்தையே எபித்தையே ஆன்மீக உணர்வின் தளத்திற்கு தம்மை உயர்த்தி கொள்ள முயல்பவர்களின் சாதாரண மனிதர்கள் அல்ல. ஆன்ம உணர்வினை பற்றிய சற்றும் அறிவற்ற கோடிக்கணக்கான சாதாரண மனிதர்களை விட அவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். ஆனால் தமது ஆன்மீக நிலையை புரிந்து கொள்ள உண்மையிலேயே முயற்சி செய்யாதற்கு சிறந்த மனிதர்களில் கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான். அவரே எல்லாவற்றின் உரிமையாளர். அவர் பிறப்பற்றவர். எனினும் அவர் அறிவு நிலையை வந்தடையவனே. ஆன்மீக உணர்வை அடைந்தவர்களில் மிகவும் வெற்றி பெற்றவனாக கிருஷ்ணருடைய உன்னத நிலையை முழுமையாக அறிந்த அந்த நிலையில் மட்டுமே ஒருவன் எல்லா பாவ விளைவுகளிலிருந்து முழுமையாக விடுபட முடியும். பிறப்பற்ற என்னும் பொருள் தரக்கூடிய அஜ என்னும் சொல் பகவானை குறிக்க இங்கே உபயோகிக்கப்படுவது. ஆனால் 2ஆம் அத்தியாயத்தில் அஜ என்னும் சொல்லினால் விளக்கப்படும் உயிர்வாழிகளிடமிருந்து அவர் வேறுபட்டவர். ஜட பற்றுதலின் பிறந்து இறந்து கொண்டிருக்கும் உயிர்வாழிகளில் இருந்து பகவான் வேறுபட்டவர். கட்டுண்ட ஆத்மாக்களின் உடல்கள் மாறுதலுக்கு உட்பட்டவை. ஆனால் அவருடைய உடலை மாறுதலற்றது. அவர் இந்த ஜட உலகத்திற்கு வரும்போது கூட அதே பரப்பற்றவராகத்தான் வருகின்றனர். எனவேதான் பகவான் தனது உயர்ந்த சக்தியான அந்தரங்க சக்தியினால் எப்போதும் தோன்றுகிறார் என்றும் தாழ்ந்த சக்தியான ஜட சக்தியினால் அல்ல என்றும் 4ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த பதத்தில் உள்ள வேத்தி லோக மகேஸ்வரம் என்னும் சொற்கள் பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா யோகங்களுக்கும் பரம உரிமையாளர் பகவான் கிருஷ்ணரே என்பதை ஒருவன் அறிய வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். படைப்பிற்கு முன்பிலிருந்தே இருக்கும் அவர் தனது படைப்பிலிருந்து வேறுபட்டவர். தேவர்கள் அனைவரும் இந்த ஜட உலகில் படைக்கப்பட்டவர்களே. ஆனால் கிருஷ்ணரை பொறுத்தவரையில் அவர் படைக்கப்படவில்லை என்று கூறப்பட்டுள்ளது. எனவே பிரம்மா சிவன் போன்ற மாபெரும் தேவர்களிடம் இருந்தும் கிருஷ்ணர் வேறுபட்டவர். மேலும் பிரம்மா சிவன் உட்பட்ட எல்லா தேவர்களையும் படைத்தவர் அவரே என்பதால் எல்லா உலகங்களின் பரம ஆளுநர் அவரே. எனவே ஸ்ரீ கிருஷ்ணன் படைக்கப்பட்ட எல்லாவற்றிலிருந்தும் வேறுபட்டவர். அவரை இவ்வாறு உள்ளபடி அறிபவன் எல்லா பாவ விளைவுகளிலிருந்து உடனடியாக விடுபடுகிறான். பரமபுருஷரை பற்றிய அறிவினை அடைவதற்கு ஒருவன் எல்லா பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டிருக்க வேண்டும். பகவத்கீதையில் கூறியிருப்பது போல பக்தி தொண்டையால் மட்டுமே அவரை புரிந்து கொள்ள முடியும். வேறு எந்த வழியாலும் முடியாது. கிருஷ்ணரை சாதாரண மனிதராக அறிய ஒருவன்
முயலக்கூடாது. முட்டாள்கள் மட்டுமே அவரை சாதாரண மனிதராக எண்ணுகின்றனர் என்று முன்பே கூறப்பட்டது. அதே கருத்து இங்கு வேறு விதமாக கூறப்பட்டுள்ளது. முட்டாளாக இல்லாத மனிதன், அதாவது பகவானுடைய உண்மையான நிலையை புரிந்து கொள்ளும் அளவிற்கு புத்தியுடையவன் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் எப்போதும் விடுபட்டவன் ஆவான். கிருஷ்ணர் தேவகியின் மைந்தனான அறியப்படும் பட்சத்தில் அவர் பெறப்பட்டவர் எங்கனம் இதுவும் ஸ்ரீமத் பாகவதத்தில் விளக்கப்பட்டுள்ளது. அவர் தேவகி வாசுதேவனின் முன்பு தோன்றிய போது சாதாரணமாக குழந்தையை போல பிறக்கவில்லை. முதலில் தனது மூல ரூபத்தில் தோன்றி பின்னர் அவர் தன்னை சாதாரண குழந்தையை போல மாற்றிக்கொண்டார். கிருஷ்ணருடைய வழிகாட்டுதலின் கீழ் செய்யப்படும் அனைத்து செயல்களும் தெய்வீகமானவை. அச்செயல்கள் ஜட விளைவுகளால் கலங்கமடைவது இல்லை. ஜட செயல்களால் மங்களகரமானவை அமங்கலமானவை என்று பிரிக்கப்படுகின்றன. ஆனால் இவ்வுலகில் உள்ள அத்தகு கருத்து ஏறக்குறைய மனசு கற்பனையே. ஏனெனில் இந்த ஜட உலகில் மங்களகரமானவை என்று எதுவும் கிடையாது. ஜட இயற்கை முழுவதும் அமங்கலமானவை என்பதால் அனைத்தும் அமங்கலமானவை. சிலவற்றை மங்களகரமானதாக கருதுவது தமது கற்பனையே. உண்மையான மங்களம் என்பது பூரண பக்தியுடன் சேவை மனப்பான்மையுடனும் கிருஷ்ண உயர்வில் செய்யப்படும் செயல்களை பொறுத்ததாகும். எனவே தமது செயல்கள் மங்களகரமானதாக அமைய வேண்டும் என்றால் நாம் பரமபுருஷனுடைய வழிகாட்டுதலின் கீழ் செயல்பட வேண்டும். அத்தகு வழிகாட்டுதல் ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை போன்ற அங்கீகரிக்கப்பட்ட நூலிலிருந்து நேர்மையான ஆன்மீக குருவிடமிருந்து பெறலாம். பரமபுருஷனின் பிரதிநிதி என்பதால் ஆன்மீக குருவின் வழிகாட்டுதல் பகவானின் நேரடி வழிகாட்டுதலே ஆகும். ஆன்மீக குரு சாதுக்கள், சாஸ்திரங்கள் ஆகிய மூன்றின் வழிகாட்டுதலும் ஒன்றே. இந்த மூன்று மூலங்களிடையே எவ்வித முரண்பாடும் கிடையாது. இத்தகு வழிகாட்டுதலின் கீழ் செய்யப்படும் எல்லா செயல்களும் இந்த ஜட உலகின் பாவ புண்ணியத்திலிருந்து விடுபட்ட செயல்களை செய்வதில் பக்தனிடமுள்ள திவ்யமான மனப்பான்மை உண்மையான துறவாகும். இதுவே சந்நியாசம். பகவத்கீதையின் 6ஆம் அத்தியாயத்தின் 1வது பதத்தில் கூறப்பட்டுள்ளதை போல எவனொருவன் பரமபுருஷனால் ஆணையிட்டதன் காரணத்தால் தனது கடமையில் ஈடுபட்டுள்ளானோ, எவனொருவன் தனது செயல்களின் பலன்களில் தஞ்சமடைவதில்லையோ இருக்கு அநாசரித கர்ம பலம், அவனே உண்மையான துறவியாவான். பரமபுருஷனின் வழிகாட்டுதலின் கீழ் செயல்படுபவனே உண்மையான சந்நியாசியும் யோகியும் ஆவான். வெறுமே சந்நியாசி உடையை தாங்கிக் கொண்டு போலி யோகியாக இருப்பவன் அல்ல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பகவானை பத்தி எவனொருவன் என்னை பகவான் எப்படி புரிஞ்சுக்கணுமா? எதுவும் அந்த மாதிரி இல்ல. பகவான் எப்படி புரிஞ்சுக்கணும்? அவர் பிறப்பற்றவர். நம்ம எப்படி பிறப்பற்றவர் சொல்றோம்? நம்ம எல்லாம் ஆத்மா தூங்குறேன்னு சொல்லிவிட்டு முடிக்கலாம். இது பகவான் எப்படி நினைச்சுக்கணுமா? பிறப்பற்றவர். நமக்கு பிறப்பு இல்லைதான். ஆனா நம்ம ஆத்மா சின்ன ஒரு சோல் தான். நம்ம அவர் விபுனா பெரிய தான் பராமா ஆத்மா. அவ என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றமாவனும், அந்தியும் கிடையாது ஆரம்பமும் கிடையாது, அந்த மாதிரி எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அந்த மாதிரி யார் எண்ணுகிறானோ மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். பகவான் அந்த மாதிரி வழிபட்டவனாக இந்த மாதிரி நல்லா புரிந்து வழிபட்டோம்னா நம்ம இந்த வேற பாவ விளைவுகளிலிருந்து நம்ம குழப்பம் இல்லை. நமக்கு பகவானை பத்தி ஃபுல்லா ஒரு கன்விக்ஷனோட நம்ம தொண்டு புரியும் போது என்ன ஆகும்? நமக்கு குழப்பம் இல்லை. அப்ப அதனால நம்ம பாவ விளைவுகள்லாம் அதுல இருந்து விடுதலை பெறுவோம். என்ன கொடுத்திருக்காரு ஸ்ரீல பிரபுபாத்? நம்ம இங்கிலீஷ்ல எல்லாம் படிக்கும்போது என்னன்னாக்கா பொருளுரை இது ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய் அதுதான் சொல்லுவான். இது எழுதியது டிவைன் கிரேஸ் ஸ்ரீல பிரபுபாத் அண்ட் ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய் அப்படி எல்லாம் சொல்லிட்டு தான் படிக்கிறோம். நம்ம இப்ப தமிழ்ல அதெல்லாம் படிக்கிறது இல்லை. ஆனா இதெல்லாமே அவரோட இதுதான், அவரோட தாட்ஸ் தான் எழுதியிருக்காரு. அதுல இருந்து நம்ம இன்னும் நிறைய புரிஞ்சுக்கணும். சோ அவர் என்ன எழுதியிருக்காரு? 7ஆம் அத்தியாயத்தில் 7.3 கூறப்பட்டுள்ளபடி மனுஷியானாம் சஹஸ்ரேஷு கஷ்டித் யததி சித்தையே, அந்த மாதிரி ஒரு இது வரதே. மனுஷன் நிறைய பேர் இருக்கான். இத்தனை சஹஸ்ரேஷு ஆயிரம் மக்கள்கள் இருக்கார்கள். எல்லாரும் பக்தி பண்றா, கோயிலுக்கு போறா, அது பண்றா. இங்கெல்லாம் இன்னைக்கு கூட யாரு சொன்னா திரிபலம் அந்த இது சாரி இதுல பார்த்தேன், டிவில பார்த்தேன். இந்த இதெல்லாம் நடந்து இல்லையா இன்னைக்கு? இப்ப இந்த ப்ரோக்ராம் நடந்து அது அவ்வளவு பக்தி இல்லாம இல்ல, எல்லாருக்கும் பக்தி இருக்கு. ஆனா எவ்வளவு பேர் தேர்ச்சி பெற்று முன்னாடி போயிட்டு இருக்கா? கஷ்டம் தான் ரொம்ப கம்மி பேர்.
மனுஷியானாம் சகசிரேஷம் 1000 மக்கள்கள் இருக்கார்கள். ஆனா கஷ்டித் யததி சித்தையே, சித்தி பெற்று முன்னாடி தேர்ச்சி பெற்று யாரு முன்னாடி போறான்னா ரொம்ப கம்மி பேர். அந்த மாதிரி கம்மி பேர் முன்னாடி போறவர்களையும் யாரு என்னன்னா புரிஞ்சுக்கிறோம்னா யாரோ ஒரு ஆள் தான் அப்படின்னு அந்த ஸ்லோகால வருது. சோ ஆன்மீக உணர்வின் தளத்திற்கு தம்மை உயர்த்தி கொள்ள முயல்பவர்கள் சாதாரண மனிதர்கள். இதுல எந்த மாதிரி கொடுத்துட்டானாக்கா நிறைய பேர் பக்தி பண்றாங்க. யார் பண்றது இல்லையோ அவங்களை விட இவங்க வந்து பெட்டர். அவங்க வந்து சாதாரண மனிதர்கள் இல்லை, இவங்க எல்லாம் பக்தர்கள். அதனால அவங்க எல்லாம் ட்ரை பண்றாங்க, நல்ல பக்தி பண்றதுக்கு தேர் ஆல் ட்ரைங் தேர் பெஸ்ட். ஆன்ம உணர்வினை பற்றிய சற்றும் அறிவற்ற கோடிக்கணக்கான சாதாரண மனிதர்களை விட அவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். ஏன்னா அவ வந்து டிவோட்டிஸ், they believe in God, they do ஏதோ அவளால் முடிஞ்ச ஒரு ஜபம், ஒண்ணு இல்லையா ஒரு மாலை ஜபம், ஒண்ணு இல்லையா ஏதோ பகவான் நிவேதனம் பண்ற, ஏதோ சாதாரணமா சிம்பிளா. ஏன்னா நிறைய பாக்கியுள்ள வேலையெல்லாம் இருந்தாலும் பகவான் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு நம்ம சேவை புரியணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பண்றாங்களே. சோ அவன் வந்து ஒண்ணுமே பண்ணாதவர்களை பார்த்தா இவங்க வந்து எனி டைம் பெட்டர், இவங்க வந்து உயர்ந்தவர்கள் தான். ஆனால் தமது ஆன்மீக நிலையை புரிந்து கொள்ள உண்மையிலேயே முயற்சி செய்ய மத்தக சிறந்த மனிதர்களில் கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான், அவரே எல்லாவற்றின் உரிமையாளர், அவர் பிறப்பற்றவர் என்னும் அறிவு நிலையை வந்தடைபவனே ஆன்மீக உணர்வை அடைந்தவர்களை மிகவும் வெற்றி பெற்றவன் ஆவான். இவ்வளவு பேர் பக்தி பண்ணிட்டு இருக்கா, ஆனா யாரு கிருஷ்ணரே வந்து பிறப்பற்றவர், அவர்தான் எல்லாம் கண்ட்ரோலர், இஸ் ப்ரொப்ரைட்டர், அவர் வந்து பிறப்பற்றவர் அப்படின்னு முடிச்சிருக்காரு, உரிமையாளர் என்னும் அறிவு. அந்த மாதிரி புரிஞ்சுட்டு கன்விக்ஷனோட யாரு வந்து பகவான சரணடைகிறார்களோ, அந்த ஆன்மீக இதுல இருக்காங்களோ, அவங்களோட தேர் ஒன்லி இது கம்மிங் அவுட் ஆஸ் சக்சஸ். ஆன்மீக உணர்வை அடைந்தவர்களில் மிகவும் வெற்றி பெற்றவராவான். கிருஷ்ணருடைய உன்னத நிலையை முழுமையாக அறிந்தான். அந்த நிலையில் மட்டுமே ஒருவன் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் முழுமையாக விடுபட முடியும். அப்ப நம்ம மாதிரி ஏனோதானோன்னு பண்றோம், அந்த மாதிரி முடியாது. இன்னமும் நம்ம வந்து நிறைய ட்ரை பண்ணி இட்ஸ் நாட் தட் 16 rounds 32 rounds அதெல்லாம் நம்பர் சொல்லி இதுதான். அதுல இவ்வளவு நான் நன்னா பண்ணிருக்கேன், அதுதான் நம்ம வந்து செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணோம். அதர் திங்ஸ் எல்லாம் சொல்லி நம்பர்ஸ். சோ அந்த மாதிரி டோட்டல் கன்விக்ஷனோட நம்ம பண்ணும்போது என்ன, அதுதான் வந்து அந்த மாதிரி ஸ்டேஜ்ல தான் பாவ விளைவுகள் தான் நம்மளோட வந்து விலகி போகும். அப்புறம் பிறப்பற்ற எனும் பொருள் தரக்கூடிய அஜ, அவர் வந்து அஜனா என்னது, he is not born at all எனும் சொல் பகவானை குறிக்க இங்கே உபயோகிக்கப்பட்டுள்ளது. ஆனால் 2ஆம் அத்தியாயத்தில் அஜ என்னும் சொல்லினால் விளக்கப்படும் உயிர்வாழிகளிடமிருந்து அவர் வேறுபட்டவர். ஜடப்பற்றுதலில் பிறந்து இறந்து கொண்டிருக்கும் உயிர்வாழிகளிலிருந்து பகவான் வேறுபட்டவர். கட்டுண்ட ஆத்மாக்களின் உடல்கள் மாறுதலுக்கு உட்பட்டவை, ஆனால் அவருடைய உடலோ மாறுதலற்றது. நம்ம அந்த கம்பேரிசன் பார்த்தோம் செகண்ட் சாப்டர்ல, ஆத்மா எப்படி பரமாத்மா எப்படின்னு சொல்லிட்டு அது பார்க்கும்போது அஜ, அவர் வந்து இது விபு, அந்த இதுதான் பார்த்தோம் நம்ம. இப்ப நம்ம எப்படி நம்ம வந்து நம்மளும் பரமாத்மா வேறு வேறுதான். அண்ட் ஜடப்பற்றது பிறந்து இருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம், அவருக்கு அந்த மாதிரி கிடையாது, பகவான் வேறுபட்டவர். கட்டுண்ட ஆத்மாக்களின் உடல்கள் மாறுதலுக்கு உட்பட்டவை. நம்ம ஒரு உடலை எடுத்துட்டே மாறிண்டே இருக்கும், ஆத்மா சேம் தான், ஆனால் அவருடைய உடலோ மாறுதலற்றது. அவர் இந்த ஜட உலகிற்கு வரும்போது அதே பிறப்பற்றவராக தான் வருகிறார். எப்படி 4 கையுகத்தோட தான் வந்தார். எனவே தான் பகவான் தனது உயர்ந்த சக்தியான அந்தரங்க சக்தியினால் எப்பொழுதும் தோன்றுகிறார். ஃபுல் பொட்டன்சியல் தான் வரார். அப்புறம் தோற்றம் மாத்தி ஒரு குழந்தை, ஏதோ மீன், ஒரு இது டாட்டாய்ஸ் அந்த மாதிரி ஒரு உருவம் எடுத்துட்டு அந்த அவதாரத்துக்கு ஏத்தா போல ஒரு உருவம் எடுத்துட்டு வரார் என்று தாழ்ந்த எப்பொழுதும் தோன்றுகிறார் என்றும் கண்டினியூஷன். எனவே தான் பகவான் தனது உயர்ந்த சக்தியான அந்தரங்க சக்தியினால் எப்பொழுதும் தோன்றுகிறார் என்றும் தாழ்ந்த சக்தியான ஜட சக்தியினால் அல்ல என்றும் 4ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டது. அது நம்ம பார்த்தோம் இல்லையா, பிரகிருதி எல்லாம் தாழ்ந்த சக்தி, நம்ம ஒன்லி ஹியூமன் பீயிங், உயிர்வாழி, ஹியூமன் பீயிங் இல்ல உயிர்வாழி, அதுதான் வந்து கொஞ்சம் ஹையர். ஓகே, இந்த பதத்தில் உள்ள வேத்தி லோகா மகேஸ்வரம், ஓகே இந்த பதம்னா இதுல இருக்கும், வேத்தி லோகா மகேஸ்வரம். இதுல இருக்கு, யோமாம் ஜானந்தி நம்ம. இந்த பதத்தில் வேத்தி லோக மகேஸ்வரம் எனும் சொற்கள் பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா லோகங்களுக்கும் பரம உரிமையாளர் பகவான் கிருஷ்ணரே என்பதை ஒருவன் அறிய வேண்டும். மகேஸ்வரன், ஈஸ்வரன் கடவுள், மகேஸ்வரன் எல்லா கடவுளுக்கும் ஒரு அரசர் மாதிரி, அந்த மாதிரி வேத்தி லோக எல்லா லோகத்துக்கும் உள்ள மகேஸ்வரன் என்று குறிப்பிடுகிறது. படைப்பிற்கு முன்பில் இருந்து இருக்கும் அவர், படைப்பு அவர் தானே கிரியேட்டே பண்றார். அப்பப்பா அவர் ஒண்ணு கிரியேட் பண்றேன்னா அதுக்கு முன்னாடி அவர் இருந்திருக்காருன்னு தானே அர்த்தம் இல்லையா? சோ அவர் வந்து படைப்பிற்கு முன்பில் இருந்தே இருக்கும் அவர், தனது படைப்பிலிருந்து வேறுபட்டவர். he is not attached. அதான் இப்ப நேற்றுக்கு நம்ம இதுல தானே கிளாஸ் படிச்சோம், தெரியல,
அவர் வந்து இஸ் நாட் இதோ இஸ் கிரியேட்டிங் எவ்ரிதிங். அவருக்கும் அந்த படைப்புக்கும் சம்பந்தம் இல்லாம அவர் இஸ் அவே ஃப்ரம் தட். அதே போல முக்குணங்களை படைத்திருக்கார் இயற்கையில. ஆனா அவர் வந்து அந்த முக்குணங்கள் அவரை வந்து அஃபெக்டே ஆகாது. இஸ் அலூ ஃப்ரம் தட். அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். தேவர்கள் அனைவரும் இந்த ஜட உலகில் படைக்கப்பட்டவர்களே. ஆனால் கிருஷ்ணரை பொறுத்தவரையில் அவர் படைக்கப்படவில்லை. தான் அவரே கிருஷ்ணரே வந்து படைக்கப்படவில்லை. இல்லாட அவருக்கு ஒரு அப்பா வசுதேவர் தேவகில ஒரு அவதாரம் எடுத்து வந்ததுனால ஒரு அப்பா அம்மான்னு எல்லாம் இருக்கிறாரு தவிர ஒரிஜினல் கிருஷ்ணருக்கு வந்து ஸ்வயம் இஸ் காட். அவருக்கெல்லாம் ஒரு தந்தை தாயெல்லாம் கிடையாது என்று கூறப்பட்டுள்ளது. எனவே பிரம்மா சிவன் போன்ற மாபெரு தேவர்களிடமிருந்தும் கிருஷ்ணர் வேறுபட்டவர். ஏன்னா இவா எல்லாருமே வந்து கிரியேட்டட். பிரம்மா இஸ் கிரியேட்டட் பை காட். லோட்டஸ் ஃப்ளவர் அந்த ஸ்டெம்ல அவர் தோன்றினார் அப்படி. சோ அது எல்லாமே பகவானிடத்திலிருந்து வந்தவர். சோ அவர் மேல சோ இவா எல்லாருமே டிஃப்ரெண்ட். மேலும் பிரம்மா சிவன் உட்பட எல்லா தேவர்களையும் படைத்தவர் அவரே என்பதால் எல்லா உலகங்களின் பரம ஆளுநர் அவரே. எனவே ஸ்ரீ கிருஷ்ணர் படைக்கப்பட்ட எல்லாவற்றிலிருந்தும் வேறுபட்டவர். அவரை இவ்வாறு உள்ளபடி அறிபவன் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் உடனடியாக விடுபடுகிறான். இந்த மாதிரி நம்ம வந்து பகவானை புரிஞ்சுக்கணும். ஏனோ தானோ எல்லாம் புரிஞ்சுக்கணும்னாக்கா நம்ம நானும் தான் பண்ணிட்டே இருக்கேன், எனக்கு கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அப்படி சொல்லுவாங்க. பகவான் கண்ணு இல்லையா, எவ்வளவு நான் ஜப்பா பண்றேன், எவ்வளவு கோயிலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பகவான் எப்படி புரிஞ்சுக்கணும்? கோயில் நீ எத்தனை மணிக்கு எத்தனை போற, அங்க உண்டில் எத்தனை போட்ட, அதெல்லாம் கணக்கே கிடையாது. நம்ம மனசார எப்படி பக்தி கொண்டு பண்றோம் அதுதான் கணக்கே. சோ அவரை இவ்வாறு உள்ளபடி அறிபவன் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் உடனடியாக விடுபடுகிறான். பரமபுருஷனை பற்றிய அறிவினை அடைவதற்கு ஒருவன் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். அதுவும் இருக்கு. பகவானை புரிஞ்சுக்கணும்னா ஃபர்ஸ்ட் நிறைய பாவம் எல்லாம் போனாதான் பகவானே புரிஞ்சுக்க முடியும். நிறைய பாவம் மூட்டையா இருக்குன்னா புரிஞ்சுக்கிறது கஷ்டம். அதனாலதான் வந்து அன்னைக்கு ஜானி மாதா சொன்ன ஆனா மட்டும் சொல்லி பாக்குறேன். அப்புறம் ஒரு வழியா ஒரு மாலை பண்ணா, அப்புறம் திரும்பி 2வது மாலை பண்ணா வரமாட்டேங்கிறது. அவளுக்கு உட்கார முடிய மாட்டேங்குது. அவ்வளவு பாவ மூட்டைகள் இருக்குன்னா வராது. ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுலேருந்து வெளியில வந்து இப்ப நம்ம எல்லாம் சொல்றோம்னு வாயில சரளமா வருதுன்னா ஏதோ முன்னாடி ஒரு இதுதான் புண்ணியம்தான். அதனாலதான் நமக்கு இதெல்லாம் வந்து we are able to recite இது ஸ்லோவெல்லாம் சொல்ல முடியும். வேறு அவரை இவ்வாறு உள்ளபடி அறிபவன் எல்லா பாவ விளைவுகளிலிருந்து உடனடியாக விடுபடுகிறான். பரமபுருஷரை பற்றிய அறிவினை அடைவதற்கு ஒருவன் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். பகவத்கீதையில் கூறியிருப்பது போல பக்தி தொண்டால் மட்டுமே அவரை புரிந்து கொள்ள முடியும், வேற எந்த வழியாலும் அல்ல. இப்போ நம்ம என்ன பண்றோம்? முதல் டேல இருந்து 10 டேல இருந்து ஜப்பா ஆரம்பிங்க. என்னது ஜப்பா? இது ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம். பகவானை நினைத்து பண்ணு. அப்புறம் தான் மெதுவா நமக்கு பக்தி வளரும். ஆனா இப்ப ஸ்டார்டிங்ல நம்ம என்னது பகவான பக்தியோட வழிபடுறதுக்கு தான் நீங்க வந்து ட்ரைனிங்கே கொடுக்கணும். கிருஷ்ணரை சாதாரண மனிதராக அறிய ஒருவன் எழக்கூடாது. மாடு மேய்க்கும் பிள்ளையா வந்தான் அந்த மாதிரி எல்லாம் எண்ணக்கூடாது. பொட்டன்சி தோ ஈஸா மாடு மேய்க்கும் பிள்ளையா வந்தாலும் அவரோட எண்ணம் எவ்வளவு அரக்கர்கள் எல்லாம் கொண்டார். அந்த இதெல்லாம் அப்போ அசாதாரண வலிமையில அவர்கிட்ட இருக்கு. சாதாரண மனிதராக இருந்தாலும் அசாதாரண வலிமையில அவர் காட்டுறாருன்னா இது சம்திங் இஸ் டிஃப்ரெண்ட். கடவுள் தான் அப்படிங்கிறது கொஞ்சம் பகவான் இப்ப பார்த்தோமே பகவானோட டெபினிஷனே அந்த மாதிரிதான். முட்டாள்கள் மட்டுமே அவரை சாதாரண மனிதராக எண்ணுகின்றனர் என்று முன்பே கூறப்பட்டது. அதே கருத்து இங்கு வேறு விதமாக கூறப்பட்டுள்ளது. முட்டாளாக இல்லாத மனிதன், அதான் அறிவுள்ள சோகால் அறிவுள்ள மனிதன், அதாவது பகவானுடைய உண்மையான நிலையை புரிந்து கொள்ளும் அளவிற்கு புத்தியுடையவன் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் எப்பொழுதும் விடுபட்டவன் ஆவான். கிருஷ்ணர் தேவகியின் மைந்தனாக அறியப்படும் பட்சத்தில் அவர் பிறப்பற்றவராவது எப்படி? அவர் தான் கிருஷ்ணர் அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அது எப்படி அப்படின்னாக்கா இதுவும் ஸ்ரீமத் பாகவதத்தில் விளக்கப்பட்டுள்ளது. அவர் தேவகி வசுதேவன் முன்பு தோன்றிய போது சாதாரண குழந்தை போல பிறக்கவில்லை. வந்து தோன்றும் போது எப்படி 4 ரூபத்துல கிருஷ்ணரா தான் அந்த மாதிரிதான் அவர் தோன்றினார். முதலில் தனது மூல ரூபத்தில் தோன்றி பின்னால் அவர் தன்னை சாதாரண குழந்தையை போல மாற்றிக்கொண்டார். ஆனா அவ அதுக்குள்ள என்னது அப்புறம் திரும்பி எழுந்துக்கும் போது மறந்து விடுத்தவள் கடவுள் தான் நம்மளுக்காக மறந்து விட்டான். ஆனா அசாதாரண ஃபீட்ஸ் எல்லாம் அது அந்த குழந்தை பண்ணும்போது அவளுக்கு ஒரு மாதிரி இருந்தது. இன்னும் பயம் இருந்தது. ஐயோ அந்த குழந்தைய சேஃபா வளர்த்தனமே, ஏதோ எங்கேயோ போறான் இருக்கணும் கொன்னேன்னு சொல்றான். ரொம்ப அவளுக்கு அதெல்லாம் பயம் தான் இருந்தது. ஏன்னா அப்புறம் வாய் திறந்துடணும் அந்த இதெல்லாம் அந்த இதெல்லாம் பார்த்துமே அண்டம்லாம் தெரியாது. இதெல்லாம் நிறைய இடத்துல அவர் வந்து காட்டி கொடுக்குறாரு. அவர்தான் பகவான் சொல்லிட்டு. ஆனா அவர் பிறக்கும் போது எப்படி அவர் அந்த எந்த ரூபத்துல வர்றார்? 4 ரூபத்துல தான் இருக்கார். ஆனா அவளுக்கு வந்து அதுக்கப்புறம் மறைஞ்சு விடுறாரு. மறைஞ்சு ஒரு சின்ன குழந்தை ரூபத்துல வந்து பின்னால் அவர் தன்னை சாதாரண குழந்தை போல மாற்றிக்கொண்டார். கிருஷ்ணருடைய வழிகாட்டுதலின் கீழ் செய்யப்படும் அனைத்து செயல்களும் தெய்வீகமானது.
அச்செயல்கள் ஜட விளைவுகளால் கலைப்படைவது இல்லை. ஜட செயல்கள் மங்களகரமானவை, அமங்கலகரமானவை என்று பிரிக்கப்படுகின்றன. இந்த ஜட உலகம்ல இதெல்லாம் அமங்கலம், இதெல்லாம் நல்லது அப்படிங்கிறோம். ஆனா பார்த்தா ஆக்சுவல் பார்த்தா எல்லாமே கெட்டதுதான். ஒருத்தர் வந்து ஹாய் ஹவ் ஆர் யூ அப்படி கேட்டா ஃபர்ஸ்ட் எல்லாம் ஐம் ஓகே அப்படி, ஐம் குட், ஐம் ஃபைன் எல்லாம் சொல்லுவா. இன்னொரு 10 நிமிஷம் பேசியிருந்தா, ஓ தெரியாத அவனுக்கு எனக்கு அங்க வலிச்சது, இங்க வலிச்சது, எனக்கு அந்த துக்கம், அந்த பணம் போயிடுத்து, இந்த ஏதாவதுதான் இருக்கும். யாருமே ஹாப்பின்னு இல்லவே இல்லை. ஏதோ ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது ஹாய் நல்லாதான் இருக்கும் அப்படின்னு. ஆனா உள்ளூரை பார்த்தா எல்லாருமே ஏதோ கஷ்டப்பட்டதுதான் இருப்பாங்க. சோ எல்லாமே அமங்கலம் தான் நடக்குதுங்க. ஆனால் இவ்வுலகில் உள்ள அத்தகு கருத்து ஏறக்குரிய மனக்கற்பனையே. என்னது மனக்கற்பனை? அமங்கலம் மங்களம் இது எல்லாமே மனக்கற்பனை தான் அப்படிங்கிறது. ஏனெனில் இந்த ஜட உலகில் மங்களகரமானவை என்று எதுவுமே கிடையாது. ஜட இயற்கை முழுவதும் அமங்கலமானவைதான், அமங்கலமானவையே என்பதால் அனைத்துமே அமங்கலமானதுதான். சிலவற்றை மங்களகரமானதாக கருதுவது நமது கற்பனையே. உண்மையான மங்களம் என்பது பூர்ண பக்தியுடன், சேவை மனப்பான்மையுடன், கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் செயல்களை பொறுத்ததாகும். எனவே நமது செயல்கள் மங்களகரமானதாக அமைய வேண்டும் என்றால் பரமபுருஷ பகவானுடைய வழிகாட்டுதலின் கீழ் செயல்பட வேண்டும். அத்தகைய வழிகாட்டுதல் ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை போன்ற அங்கீகரிக்கப்பட்ட நூலிலிருந்தும் நேர்மையான ஆன்மீக குரு. இதனால்தான் வந்து நம்ம ஏன் ஷெல்டர் இதெல்லாம் எடுத்துக்கிறோம் அப்படின்னாக்கா, திஸ் இஸ் த சிஸ்டம், பரம்பரா சிஸ்டம். எப்படின்னா குரு சிஷ்ய பரம்பரை. இப்ப நம்ம டைரக்டா தான் பகவான் அப்ரோச் பண்ண முடியாது. இப்ப நம்ம எதிர கூடி எங்க சொன்னாங்க நினைவில், ஐ திங்க் சம்மதம் பகவானுக்கு ஆஃபர் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பகவானோட குரு அங்க இருக்கணும். ஃபர்ஸ்ட் குருவுக்கு எல்லாம் ஆஃபர் பண்ணிட்டு அப்புறம் தான் பகவான். ஏன்னா பகவான் அப்படிதான் ஏத்துக்கிறான். ஃபர்ஸ்ட் என்னோட சீடருக்கு கூட, சீடருக்கு வந்து ஆஃபர் பண்ணிட்டு, அது நைவேத்தியமா இருக்கட்டும் இல்ல கற்பூர ஆரத்தியா இருக்கட்டும், எதுவுமே சீடருக்கு முதல்ல குரு பண்ணும். குருவோட வழிகாட்டுதல் தான் நம்ம வந்து முக்தி பெற்று நமக்கு போறதுக்கு வழி எப்படின்னா இந்த வழியில தான் நம்ம போக முடியும். சோ ஆன்மீக குருவின் வழிகாட்டுதல் பகவானின் நேரடி வழிகாட்டுதலே அதுவும். ஆன்மீக குரு, சாதுக்கள், சாஸ்திரங்கள் ஆகிய மூன்றின் வழிகாட்டுதலும் ஒன்றே. இந்த மூன்று மூலங்களிடையே எவ்வித முரண்பாடும் கிடையாது. இத்தகைய வழிகாட்டுதலின் கீழ் செய்யப்படும் எல்லா செயல்களும் இந்த ஜட உலகின் பாவ புண்ணியத்திலிருந்து விடுபட்டவை ஆகும். செயல்களை செய்வதில் பக்தனிடம் உள்ள திவ்யமான மனப்பான்மை உண்மையான துறவாகும். அப்ப இந்த மாதிரி செய்யும் போது என்னது, இதுதான் ஆக்சுவல் துறவு. என்னது, பகவானை நினைத்து அவன் எல்லாம் பண்றானே, தட் இஸ் த ஆக்சுவல். ஏன்னா ஒண்ணுமே அவனோட இல்லையா, எல்லாமே பகவான். இஸ் சர்விங் த லார்ட். அவன் வந்து துறவு மனப்பான்மையோட தான் பண்றான், பக்தியோட துறவு இது பண்றான். இதுவே சன்னியாசம். இல்லாட்ட வீட்டை விட்டு போறது இஸ் நாட் சன்னியாசம். வீட்டை விட்டு போனாலும் அங்க உட்காந்து ஐயோ எல்லாம் மனைவி என்ன பண்றாளோ, மக்கள் எல்லாம் என்ன பண்றாளோ, இட் இஸ் நாட் சன்னியாசம். பிசிக்கலி ஹி மே பி அவுட், பட் நம்ம மென்டலியும் நம்ம வந்து பற்றுதல் இல்லை. அதானே இப்போ அண்டர்லைன் தானே சொல்றேன். நம்ம வந்து டிட்டாச்சா இருக்கணும். சோ தட் இஸ் தான், அதுதான் சன்னியாசம். பகவத்கீதையின் 6ஆம் அத்தியாயத்தில் 1வது பதத்தில் கூறப்பட்டுள்ளதை போல, எவன் ஒருவன் பரமபுருஷால் ஆணையிடப்பட்டதன் காரணத்தால் தனது கடமையில் ஈடுபட்டுள்ளானோ, எவன் ஒருவன் தனது செயல்களின் பலன்களில் தஞ்சமடைதான். பலநோக்கு செயல்கள்ல யாரு தஞ்சமடையவில்லையோ, அப்புறம் அனாசிரித கர்ம பலம், அவன் கர்ம பலத்துல வந்து அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம, கர்மண்யவாதிகாரஸ்தி, எங்க கர்மத்தை நான் பண்ணிட்டு இருக்கேன், மா பலேஷு கதாச்சாரம், என்ன பலம் இருக்கு அதுல, ஐ எம் நாட் பாதர்ட் அப்படின்னு இருக்கானோ அவனே உண்மையான துறவியாவான். பரமபுருஷனின் வழிகாட்டுதலின் கீழ் செயல்படுபவனே உண்மையான சன்னியாசியும் யோகியும் ஆவான். வெறுமே சன்னியாச உடையை தாங்கிக் கொண்டு போலி யோகியாக இருப்பவன் அல்ல. இதுவும் நமக்கு முன்னாடி வேறொரு ஸ்லோகம் வந்துருக்கு. நிறைய இன்டர் கனெக்டடா நமக்கு தெரியும். இந்த ஐ திங்க் 8th சாப்டர்ல தான் பார்த்தோம்னு நினைக்கிறேன். போலி மனிதான். அதுக்கு என்ன வேர்டு இருந்தது, ஓகே. ராஜேஸ்வரி மாதாஜிக்கு அப்புறம் சாந்தி மாதாஜி. எஸ், படிங்க மாதாஜி. கொஞ்சம் பெருசா இருக்கும். இது கொஞ்சம் பெருசா இருக்கும். புத்திஞானம் அசம்மோக சமாசத்யம் தமசமக சுகம் துக்கபவோ பாவோ பயம் சாபயம் ஏவச்ச அஹிம்சா சமதா துஷ்டிஸ்தபோதானம் யசः பவந்தி பாவா பூதானாம் மத்தயேவ பிருதத்விதாக. புத்தி ஞானம் அசமோக ஐயத்திலிருந்து விடுபட்டு, மன்னித்தல், சத்தியம் வாய்மை, தமக புலனடக்கம், சமக மனநடக்கம், சுகம் துக்கம் பவ பிறப்பு, அபாவ இறப்பு, பயம் ச மேலும், அபயம் அச்சமின்மை, ஏவ கூட ச மேலும், அஹிம்சா
அகிம்சை, சமதா சமத்துவம், துஷ்டி தபக தவம், தானம் தானம், யசக புகழ், அயசக இகழ்ச்சி, பவந்தி தோன்றுகின்ற, வாவா இயற்கைகள், பூதானாம் உயிரினங்களின், மத்தக என்னிடமிருந்து, ஏவ நிச்சயமாக, ருதத் விதாக பல்வேறு விதமாக அமைக்கப்பட்டு, புத்தி ஞானம் ஐயத்திலிருந்தும் மயக்கத்திலிருந்தும் விடுதலை, மன்னித்தல், வாய்மை, புலனடக்கம், மன அடக்கம், சுகம் துக்கம், பிறப்பு இறப்பு, அச்சம் அச்சமின்மை, அகிம்சை சமத்துவம், திருப்தி, தவம், தானம், புகழ் மற்றும் இகழ்ச்சி என உயிர்வாளிகளிடம் காணப்படும் பல்வேறு குணங்கள் அனைத்தும் என்னால் படைக்கப்பட்டவையே. பொருளுரை. நல்லவையோ தீயவையோ உயிரினங்களின் பல்வேறு குணங்கள் எல்லாம் கிருஷ்ணனால் படைக்கப்பட்டவையே. அவை இங்கே விவரிக்கப்பட்டுள்ளன. புத்தி என்பது விஷயங்களை அதன் முறையான கண்ணோட்டத்தில் ஆராய்ந்து அறியும் சக்தியை குறிக்கும். ஞானம் அறிவு என்பது ஜடம் என்றால் என்ன, ஆன்மா என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வதை குறிக்கும். பல்கலைக்கழகத்தில் பெறப்படும் சாதாரண அறிவு ஜடத்துடன் மட்டுமே தொடர்புடையதாக உள்ளது. அதனால் அது இங்கே ஞானமாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஞானம் என்றால் ஜடத்திற்கும் ஆன்மாவிற்குள்ள வேறுபட்ட அறிவதாகும். நவீன கல்வி முறையில் ஆத்மாவை பற்றிய அறிவு இல்லை. ஜட பொருட்களிலும் உடல் தேவைகளில் மட்டுமே அவர்கள் கவனம் செலுத்துகின்றனர். எனவே பல்கலைக்கழகத்தின் அறிவு முழுமையானது அல்ல. அசமோக ஐயம் மற்றும் ஐயத்திலிருந்து விடுதலை. ஒருவன் சந்தேகங்களை தாண்டி திவ்யமான தத்துவத்தை புரிந்து கொள்ளும் போது இந்நிலை அடையப்படுகின்றன. மெதுவாக ஆனால் நிச்சயமாக அவன் மயக்கத்திலிருந்து விடுபடுகிறான். எதையும் கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்ளக் கூடாது. அனைத்தையும் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் மட்டுமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். சமா சகிப்புத்தன்மையும் மன்னிக்கும் தன்மையும் பயிற்சி செய்யப்பட வேண்டியதாகும். மற்றவர்கள் செய்யும் சிறு குற்றங்களை சகித்துக் கொண்டு அவற்றை மன்னிக்க வேண்டும். சத்தியம் வாய்மை என்றால் உண்மையை உள்ளபடி மற்றவர்களின் நன்மைக்காக எடுத்துரைப்பதாகும். உண்மைகளை திரித்து வழங்குதல் கூடாது. மற்றவர்களுக்கு பிரியமானதாக இருக்கும் போது மட்டுமே உண்மையை பேச வேண்டும் என்பது சமூக கருத்து. ஆனால் அது வாய்மையாகாது. ஒளிவு மறைவின்றி உண்மை பேசப்பட வேண்டும். அதனால் உண்மை என்ன என்பதை மற்றவர்கள் முறையாக புரிந்து கொள்ள முடியும். திருடனை திருடன் என்று மக்கள் எச்சரிக்கும் போது அதுவே உண்மை. சில நேரங்களில் உண்மை கசப்பாக இருந்தாலும் உண்மையை பேசுவதிலிருந்து பிறழக்கூடாது. பிறர் நன்மைக்காக உண்மையை உள்ளபடி வழங்குவதே வாய்மை. சத்தியம் என்பதற்கான விளக்கம் இதுவே. புலனடக்கம் என்றால் தேவையற்ற சொந்த இன்பத்துக்காக புலன்களை உபயோகப்படுத்தக்கூடாது என்பது பொருள். புலன்களின் தக்க தேவைகளை திருப்தி செய்வதில் தடையேதும் இல்லை. ஆனால் தேவையற்ற புலனின்பம் ஆன்மீக முன்னேற்றத்துக்கு ஆபத்தை விளைவிக்கும். எனவே தேவையற்ற உபயோகத்தில் இருந்து புலன்களை தடுக்க வேண்டும். அதுபோலவே தேவையற்ற சிந்தனைகளில் இருந்து மனதையும் தடுக்க வேண்டும். இதுவே சம என்று அறியப்படுகின்றது. ஒருவன் தனது நேரத்தை செல்வத்தை குவிப்பதை பற்றி சிந்திப்பதில் செலவிடக்கூடாது. இந்த சிந்தனை சக்தியை தவறாக உபயோகிப்பதாகும். மனித சமூகத்தின் முக்கிய தேவையை புரிந்து கொள்வதிலும் அதனை அதிகாரப்பூர்வமாக எடுப்பதிலும் மனதை உபயோகிக்க வேண்டும். உயர்ந்த சிந்தனை உடையவர்களான சாதுக்கள், வேத நூல்களில் அதிகாரம் வாய்ந்தவர்கள் மற்றும் ஆன்மீக குருக்கள் ஆகியவர்களின் சங்கத்தில் சிந்திக்கும் திறனை அபிவிருத்தி செய்ய வேண்டும். சுகம் அல்லது மகிழ்ச்சியானது கிருஷ்ண உணர்விற்கான ஆன்மீக ஞானத்தை வளர்ப்பதற்கு சாதகமான செயல்களில் எப்போதும் கிடைக்கும். அதுபோலவே கிருஷ்ண உணர்விற்கு பாதகமான செயல்கள் வலியை கொடுப்பவையாகவும் துன்பமளிப்பவையாகவும் இருக்கும். கிருஷ்ண உணர்வை விருத்தி செய்வதற்கு சாதகமான அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். பாதகமானவை எவையாயினும் நிராகரிக்கப்பட வேண்டும். பவ பிறப்பு என்பது உடலை சார்ந்ததாகும். ஆத்மாவை பொறுத்தவரையில் பிறப்போ இறப்போ இல்லை. இதனை நாம் பகவத்கீதையின் ஆரம்பத்திலேயே விவாதித்தோம். பிறப்பும் இறப்பும் ஜடவுலகில் ஒருவனது பந்தத்தை குறிப்பவை. பயம் என்பது எதிர்காலத்தை பற்றிய கவலையினால் வருவதாகும். கிருஷ்ண பக்தனுக்கு பயம் கிடையாது. ஏனெனில் தனது செயல்களின் மூலம் ஆன்மீக உலகமான முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி சென்று விடுவேன் என்பதில் அவன் உறுதியுடன் உள்ளான். எனவே அவனது எதிர்காலம் மிகவும் ஒளிமயமானதாகும். ஆனால் மற்றவர்களோ தங்களது எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை அறிவதில்லை. மறுபிறவியில் எப்படி இருப்போம் என்பதை பற்றி அவர்களுக்கு எந்த அறிவும் இல்லை. எனவே அவர்கள் எப்போதும் கவலையுடனே உள்ளனர். கவலையிலிருந்து நாம் விடுபடுவதால் கிருஷ்ணரை புரிந்து கொண்டு கிருஷ்ண உணர்வில் எப்போதும் நிலை பெற்றிருப்பதே மிகச் சிறந்த வழியாகும். இவ்வாறாக நாம் எல்லா அச்சங்களில் இருந்தும் விடுபடுவோம். பயம்
மயக்க சக்தியில் மூழ்கி இருப்பதால் தான் அச்சம் தோன்றுகிறது என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் 11.2.37 சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் நான் இந்த உடல் அல்ல, பரமபுருஷ பகவானின் ஆன்மீக பகுதி என்பதை உறுதியுடன் அறிந்து மயக்க சக்தியிலிருந்து விடுபட்டு முழுமுதற் கடவுளுக்கு திவ்யமான தொண்டு செய்பவன் பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அவன் எதிர்காலம் மிகவும் பிரகாசமானதாகும். எனவே அச்சம் என்பது கிருஷ்ண உணர்வில் இல்லாதவர்களுடைய நிலையாகும். அச்சமின்மை என்பது கிருஷ்ண உணர்வில் இருப்பவனுக்கு மட்டுமே சாத்தியமானதாகும். அகிம்சை என்றால் பிறரை துன்பத்திலும் குழப்பத்திலும் ஆழ்த்தக்கூடிய எந்த செயலையும் செய்யாமல் இருப்பதாகும். அரசியல்வாதிகள், சமூகவாதிகள், பெரும் வள்ளல்கள் முதலியவரால் வாக்குறுதி கொடுக்கப்படும் ஜட செயல்கள் நல்ல விளைவுகளை தருவதில்லை. ஏனெனில் அத்தகைய அரசியல்வாதிகளிடமும் சமூக சேவகர்களிடமும் தெய்வீக பார்வை கிடையாது. மனித சமுதாயத்திற்கு உண்மையான நன்மை தரக்கூடியது என்ன என்பது அவர்களுக்கு தெரியாது. மனித உடலை முறையாக பயன்படுத்தி பக்குவ நிலையை அடைய மக்கள் பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். அதுவே அகிம்சை எனப்படும். மனித உடல் ஆன்மீக உணர்வுக்கானதாகும். எனவே அந்த முடிவிற்கு உதவாத அனைத்து இயக்கங்களும் கழகங்களும் மனித உடலுக்கு உண்மையில் ஹிம்சையே அளிக்கின்றனர். பொதுமக்களின் வருங்கால ஆன்மீக ஆனந்தத்திற்கு உதவும் செயல்கள் அகிம்சை எனப்படும். சமதா, சமத்துவம் என்பது விருப்பு வெறுப்புகளிலிருந்து விடுபட்ட நிலையை குறிக்கும். மிகுந்த பற்றுதல், மிகுந்த துறவு இரண்டுமே விரும்பத்தக்கதல்ல. இந்த ஜட உலகனை விருப்பு வெறுப்பின்றி ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிருஷ்ண உணர்வின் முன்னேற்றத்திற்கு சாதகமானவை அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், பாதகமானவை அனைத்தும் நிராகரிக்கப்பட வேண்டும். இதுவே சமதா, சமத்துவம் எனப்படும். கிருஷ்ண பக்தன் எதையும் நிராகரிப்பதில்லை, எதையும் ஏற்றுக்கொள்வதும் இல்லை. கிருஷ்ண உணர்வினை செயல்படுத்துவதற்கு அது உபயோகமானதா என்பதை பொறுத்ததே அவனுக்கு முடிவு. துஷி, திருப்தி என்றால் தேவையற்ற செயல்களின் மூலம் ஜட பொருட்களை மேன்மேலும் திரும்பக்கூடாது. பரமபுருஷரின் துணையால் கிடைப்பதை கொண்டு திருப்தி அடைய வேண்டும். இதுவே துஷ்டி எனப்படும். தபஸ் என்றால் தவம், விடியற்காலில் எழுந்து குளிப்பது முதலிய பல்வேறு வேத விதிமுறைகளை இங்கே பொருந்தும். விடியற்காலையில் எழுவது என்பது சில நேரங்களில் கடினமாக இருக்கலாம். ஆனால் ஒருவன் தானாகவே விரும்பி ஏற்கக்கூடிய இத்தகைய தொல்லைகள் என்று கூறப்படுகின்றன. அதுபோலவே மாதத்தின் சில குறிப்பிட்ட தினங்களில் விரதங்கள் பரிந்துரைக்கப்படுகின்றன. இத்தகைய விரதங்களை பயிற்சி செய்வது இவன் விருப்பமின்றி இருக்கலாம். ஆனால் கிருஷ்ண உணர்வின் விஞ்ஞானத்தில் முன்னேற்றம் பெறுவதற்கு அவன் உறுதியுடன் இருக்கும் காரணத்தால் உடல் ரீதியிலான இத்தகைய தொல்லை பரிந்துரைக்கப்படும் போதே அவன் அவற்றை ஏற்றுக்கொள்கிறான். ஆனால் தேவையின்றியோ வேத வழிமுறைக்கு மாறாகவோ விரதம் இருக்கக்கூடாது. அரசியல் நோக்கங்களுக்காக உண்ணாவிரதம் இருப்பது தவறு. அத்தகைய விரதம் பகவத்கீதையின் படி தமோ குணத்தை சேர்ந்ததாகும். மேலும் ரஜோ அல்லது தமோ குணத்தில் செய்யப்படும் எந்த ஒரு செயலும் ஆன்மீக முன்னேற்றத்துக்கு வழிகாட்டாது. சத்துவ குணத்தில் செய்யப்படும் அனைத்து செயல்களும் ஒருவனை முன்னேற்றும். வேத நெறிகளின் படியான விரதங்கள் ஆன்மீக ஞானத்தை அதிகரிக்கும். தானத்தை பொறுத்தவரையில் ஒருவன் தனது வருமானத்தில் 50% நல்ல காரியங்களுக்காக கொடுக்க வேண்டும். அத்தகைய நல்ல காரியம் என்ன? கிருஷ்ண உணர்வோடு செய்யப்படும் காரியங்களே நல்ல காரியங்கள். இவற்றை நல்ல காரியங்கள் என்று சொல்வதை விட மிகச்சிறந்த நல்ல காரியங்கள் என்று சொல்லலாம். கிருஷ்ணர் நல்லவர் என்பதால் அவருக்காக செய்யப்படும் காரியங்களும் நல்லவையே. எனவே தானம் என்பது கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ள நபருக்கு கொடுக்கப்பட வேண்டும். வேத இலக்கியங்களின்படி தானம் அந்தணர்களுக்கு கொடுக்கப்படுவதாகும். வேத வழிமுறைகள் முறையாக பின்பற்றப்படாவிட்டாலும் இப்பயிற்சி இன்றும் வழக்கத்தில் உள்ளது. தானம் அந்தணர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. ஏனெனில் உயர்ந்த ஞானமான ஆன்மீக ஞானத்தை வளர்ப்பதில் அவர்கள் ஈடுபட்டுள்ளனர். ஒரு பிராமணன் தன் வாழ்நாள் முழுவதையும் பிரம்மனை புரிந்து கொள்வதற்காக அர்ப்பணிக்க வேண்டியவன். பிரம்ம ஜனா தீதி பிராமணக, பிரம்மனை அறிந்தவன் பிராமணன் என்று அழைக்கப்படுகிறான். இவ்வாறாக உயர்ந்த ஆன்மீக சேவையில் எப்போதும் ஈடுபட்டுள்ள பிராமணர்களுக்கு தங்களது வாழ்க்கை தேவைகளுக்கான வேலை செய்ய நேரமில்லை என்பதால் தானம் பிராமணர்களுக்கு வழங்கப்படுகிறது. வேத இலக்கியங்களின்படி துறவரம் மேற்கொண்டுள்ள சன்னியாசிகளுக்கும் தானங்கள் வழங்கப்பட வேண்டும். சன்னியாசிகள் வீடு வீடாக சென்று யாசிக்கின்றனர். பணத்திற்காக அல்ல, தொண்டிற்காக. இல்லறத்தில் இருப்பவர்களை அறியாமையின் மயக்கத்திலிருந்து எழுப்புவதற்காக அவர்கள் வீடு வீடாக செல்வது மரபு. குடும்ப விஷயங்களில் ஈடுபட்டுள்ள இல்லறத்தினர்
கிருஷ்ண உணர்வை வளர்ப்பதே வாழ்வின் உண்மையான நோக்கம் என்பதை மறந்திருப்பதால் அவர்களின் இல்லங்களுக்கு யாசகர்களாக சென்று அவர்களை கிருஷ்ண உணர்வில் உற்சாகப்படுத்துவது சன்னியாசிகளின் கடமையாகும். விழித்தெழுந்து மனித வாழ்வில் தான் பெற வேண்டியதை ஒருவன் அடைய வேண்டும் என்று வேதங்கள் கூறுகின்றன. அதற்கான ஞானமும் வழிமுறையும் சன்னியாசிகளால் வழங்கப்படுகின்றன. எனவே தானம் என்பது சன்னியாசிகள், அந்தணர்கள் மற்றும் நல்ல காரியங்களுக்கு மட்டுமே வழங்கப்பட வேண்டும். மனதிற்கு தோன்றிய காரியங்களுக்கு அல்ல. யசஸ், புகழ், சிறந்த பக்தனை மிகவும் புகழ் பெற்றவன் எனும் பகவான் சைத்தன்யரின் கருத்துக்கு ஏற்ப ஒரு புகழ் பெற வேண்டும். அதே உண்மையான புகழ். ஒருவன் கிருஷ்ண உணர்வில் சிறந்த மனிதனாக ஆகி அது மற்றவர்களால் அறியப்படும் போது அவன் உண்மையான புகழை பெறுகிறான். அத்தகைய புகழை அடையாதவன் நிகழ்ச்சியுடையவனாவான். இத்தகைய குணங்கள் இந்த அகிலம் முழுவதும் மனித சமுதாயத்திலும் தேவர்களின் சமுதாயத்திலும் காணப்படுகின்றன. மற்ற லோகங்களில் காணப்படும் பல்வேறு விதமான மனிதர்களிடமும் இத்தகைய குணங்கள் உள்ளன. கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றமடைய விரும்புபவனுக்கு இத்தகைய குணங்கள் அனைத்தையும் கிருஷ்ணரே கொடுக்கிறார். இருப்பினும் அக்குணங்களை அவன் உள்ளிருந்து வளர்க்க வேண்டும். பரமபுருஷரின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவன் பரமபுருஷரின் ஏற்பாட்டின்படி எல்லா நற்குணங்களையும் வளர்த்துக் கொள்கிறான். நல்லவையோ தீயவையோ நாம் காணும் எல்லாவற்றின் மூலமும் கிருஷ்ணரே. கிருஷ்ணரிடம் இல்லாத எதுவும் இந்த ஜட உலகில் தோன்ற முடியாது. இதுவே ஞானம். ஒவ்வொன்றும் வெவ்வேறு விதமாக நிலை பெற்றிருந்தாலும் எல்லாம் கிருஷ்ணரிடமிருந்தே வெளிப்படுகின்றன என்பதை நாம் உணர வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எப்படி நான் மியூட் ஆயிட்டேன்? நான் பேசினே இருக்கேன், மியூட் ஆயிட்டேன். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி சொல்லு மாதாஜி. நான் மியூட்லயே பேசிட்டு இருந்தேன். எப்பல இருந்து நான் மியூட்ல இருக்கேனே தெரியல. அப்படியா? சரி. நான் பாக்குறேன், எனக்கு வந்து மெசேஜ் வந்தது, யூ ஹேவ் பீன் மியூட்டட். யாரும் என்ன மியூட் பண்ணா போல. யாரு பண்றதுக்கு பை மிஸ்டேக் ஆயிடுத்தோ என்ன. ஓகே, நான் இதுக்கு முன்னாடி பேசினதுல கேட்டது இல்லையா உங்களுக்கு? நான் அது எக்ஸ்பிளனேஷன். ஓகே, நல்ல பெருசு, ஆனா நல்லா ஃபட்டாஃபட் படிச்சுட்டு இல்லை. ஓகே, இதுல என்னது அஹிம்சா, சமதா, துஷ்டம். இதுல வந்து என்னெல்லாம் யசோ, தமா, இச்சை, இது இவ்வளவு ஈஸியா ஒரு வேர்டு கொடுத்துட்டா. நான் எக்ஸ்பிளனேஷன், நல்ல எக்ஸ்பிளனேஷன். அதெல்லாம் நீங்க வந்து பாயிண்ட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. அது வந்து ஏதோ ஒரு ஆன்சர் தான். ஐ திங்க் L2ல படிச்சேன்னா, எனக்கு தமிழ்லயே மார்க் பண்ண எனக்கு நினைவில்லை. இப்போ நான் வந்து இது வேதாபேஸ் வச்சு நான் யாருக்குமே சொல்லி கொடுக்கல. என்னோட ஆன்சர் எழுதுறதுக்கு தான் நான் இப்ப படிச்சேன். தெரியல எனக்கு என்ன, மறந்து போயிடுது எப்ப படிச்சது எப்ப எழுதினே தெரியல. ஓகே, இதுல என்ன கொடுத்தோம்னா புத்தி, ஞானம், ஐயம், மயக்கத்திலிருந்து விடுதலை, மன்னித்தல், ஒருத்தர் மன்னிக்கணும்னா அந்த குணம், அப்புறம் வாய்மை, புலனடக்கம், மன அடக்கம், சுகம், துக்கம், பிறப்பு, இறப்பு, அச்சமின்மை, அஹிம்சை, சமத்துவம், திருப்தி, தவம், தானம், புகழ் மற்றும் இகழ்ச்சி என உயிர் வாய்களிடம் காணப்படும் பல்வேறு குணங்கள் அனைத்தும் என்னால் படைக்கப்பட்டவையே. அதுலதான் இப்ப வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காரு. புத்தினா என்ன, ஞானம் என்ன, ஐயம் என்று எக்ஸ்பிளைன் பண்ணி. சோ நல்லவையோ தீயவையோ உயிரினங்களில் பல்வேறு குணங்கள் எல்லாம் கிருஷ்ணரால் படைக்கப்பட்டவை. அவை இங்கே விவரிக்கப்பட்டுள்ளன. ஃபர்ஸ்ட் என்னது கொடுத்திருக்காரு? புத்தி. சோ புத்தியை பத்தி என்ன கொடுத்திருக்காரு? புத்தி என்பது விஷயங்களை அதன் முறையான கண்ணோட்டத்தில் ஆராய்ந்து அறியும் சக்தியை குறிக்கும். அதுக்குதான் புத்தி சொல்றது. புத்திங்கிறது என்னது? ப்ராப்பர் இன்டெலெக்ட். அந்த புத்தி, நல்ல புத்தி ஒர்க் பண்றதுன்னா என்ன அர்த்தம்? யூ நோ வாட் இஸ் ரைட் அண்ட் வாட் இஸ் ராங். அதுக்கு அந்த வேறுபாடு தெரிஞ்சுச்சுன்னா அவன் புத்தி உள்ள மனிதன் அந்த அப்படி சொல்றேன். சோ தட் இஸ் வாட் இஸ் புத்தி. அடுத்தது என்னது? ரெண்டாவது கொடுத்திருக்கு ஞானம். ஞானம், தட் இஸ் அறிவு என்பது ஜடம் என்றால் என்ன, ஆன்மா என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வதை குறிக்கும். பல்கலைக்கழகத்தில் பெறப்படும் சாதாரண அறிவு ஜடத்துடன் மட்டுமே தொடர்புடையதாக உள்ளது. அது எல்லாமே மெட்டீரியலிஸ்டிக், மெட்டீரியல் வேர்ல்ட்ல மெட்டீரியலிஸ்டிக் நாலேஜ் தான் அது எல்லாமே. ஆனா ஆன்மா சம்பந்தமா அது வந்து சொல்லிக் கொடுக்கும், அங்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அதனால் அது இங்கே ஞானமாக கொள்ளப்படுவதில்லை. ஆன்மீகத்துல அது வந்து ஞானமே கிடையாது. ஞானம் என்றால் ஜடத்திற்கும் ஆன்மாவிற்கும் உள்ள வேறுபாட்டை அறிவதாகும். நவீன கல்வி முறையில் ஆத்மாவை பற்றிய அறிவு இல்லை. ஜடப்பொருள்களிலும் உடல் தேவைகளுக்கும் மட்டுமே அவர்கள் கவனம் செலுத்துகின்றனர். எனவே பல்கலைக்கழகத்தின் அறிவு முழுமையானது அல்ல. அப்ப அந்த மாதிரி அறிவு என்னது? இந்த உடல் நம்ம இறக்கும் போது அது அப்படியே போயிடும். இது வந்து நம்ம இன்டெலிஜென்ஸ் எப்படி வளர்த்துறோம் அதுல அந்த இதுல வராது. ஆன்மீகத்துல நம்ம என்ன நல்லா படிச்சுன்னு வரோமோ அதுதான் வந்து அடுத்த ஜென்மத்தை நமக்கு வந்து யூஸ் ஆகும். அடுத்தது என்ன கொடுத்திருக்கு? இந்த இதுல பாக்கணும், இது ஐயம், அப்புறம் மயக்கத்திலிருந்து விடுதலை. ஓகே, இது வந்து அசம்மோகம்னா ஐயம். ஓகே, அசம்மோக, மோகனாக்கா இது லஸ்ட், அசம்மோக ஐயம் மற்றும் மயக்கத்திலிருந்து விடுதலை.
ரெண்டுமே சேர்ந்து கொடுத்திருக்கா. ஐயம் மற்றும் மயக்கத்திலிருந்து விடுதலை. ஒருவன் சந்தேகங்களை தாண்டி திவ்யமான தத்துவத்தை புரிந்து கொள்ளும் போது இந்நிலை அடையப்படுகிறது. ஐயம் எப்போ வரும்? We are always worried about our future. என்ன ஆகுமோ, ஏதாகுமோ, நாளைக்கு என்ன நடக்குமோ, இன்னும் ஒரு 10 வருஷம் அப்புறம் என்ன நடக்குமோ, எனிதிங். ஒரு காலேஜ் எக்ஸாம் எழுதினா அதோட ரிசல்ட் என்ன வருமோ, கல்யாணம் ஆகாதவளுக்கு கல்யாணம் ஆனா என்ன, எங்க இடத்துல வாக்கப்படுவோமோ அந்த ஒரு டென்ஷன். வயசு ரிட்டையர் ஆகும்போதே ரிட்டையர் ஆனப்பறம் நான் வந்து இருக்கிற பைசா என்ன பல்வேறு இதுதான் ஐயம். ஆனால் யாருக்கு வந்து பகவான் இடத்துல நல்ல நம்பிக்கை இருக்கோ அவன் பார்த்துப்பான். எல்லாம் எவ்ரிதிங் இஸ் பின் அரேஞ்ச் பை ஹிம். அவர் தான் வந்து இந்த சூத்திரதாரி அப்படின்னா, கிருஷ்ணருக்கு அதானே பேரு, சூத்திரதாரி. நீ வெறும் ஒரு கருவியாக தான் நான் உன்னை உபயோகிக்கிறேன். எல்லாம் அதெல்லாம் நமக்கும் பொருந்தும். அர்ஜுனுக்கு வந்தது மாத்திரம் இல்ல, நம்மளை ஒன்லி ஒரு கருவியா யூஸ் பண்ணி நமக்கு ஒரு சரௌண்டிங் கொடுத்துருக்காருன்னா அவர் நம்மள கருவியா யூஸ் பண்றாரு. ஏன்னா இஸ் ஆல்ரெடி டிசைடட் நம்ம எந்த இலக்கு நோக்கி போறோம்னு அவருக்கு தெரியும். எப்படி நம்மளோட லைஃப் இருக்க போறது, ஃபியூச்சர், பாஸ்ட், பிரசன்ட் எல்லாம் அவருக்கு தெரியும். சோ அவங்க வந்து ஐயமே வேண்டாம், ஏன்னா ஹி இஸ் ஆல்ரெடி டிசைடிங். சோ அப்போ யாருக்கு ஐயம் இருக்காது, யாரு பகவான் ஃபுல்லா சரண்டர். அந்த மாதிரி சரண்டர் வந்தா தான் பக்தி தொண்டு பண்ண முடியும். அந்த மாதிரி இருக்கிற அளவுக்கு பயமே இருக்காது. சோ வாட், ஒண்ணும் நடக்காது. சரி ஃபெயிலா, அந்த குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்றது ஃபெயிலா, நோ ப்ராப்ளம், மேபி தட் இஸ் நாட் டிஸ்டைன் ஃபார் மீ. இதுல நான் வேற விதத்துல வேற சப்ஜெக்ட்ல நான் நிறைய மார்க் வாங்குறேன். ஏன்னா அப்ப அந்த ஃபீல்டுல போறதுக்கு தான் எனக்கு வந்து பகவான் விதிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம நினைக்கவே தவிர சோர்ந்து போக கூடாது அப்படிலாம் சொல்லி. ஓகே, ஐயம் மற்றும் மயக்கத்திலிருந்து விடுதலை. ஒருவன் சந்தேகங்களை தாண்டி திவ்யமான தத்துவத்தை புரிந்து கொள்ளும் போது இந்நிலை அடையப்படுகிறது. மெதுவான ஆனால் நிச்சயமாக அவன் மயக்கத்திலிருந்து விடுபடுகிறான். எப்படி பகவான் இடத்துல நல்ல தொண்டு புரிய ஒரு கன்விக்ஷன் வந்துடும். எஸ், காட் இஸ் தேர், ஹி இஸ் டேக்கிங் கேர் ஆஃப் மீ. ஏன்னா அவன் பக்தி பண்ண அவனோட லைஃப்லயே கொஞ்சம் மாறுதல் வரும். அப்பதான் அவனுக்கு ஒரு நம்பிக்கை வரும். எடுத்த நீ வந்து பஜன் பண்ண, அவன் பகவான் எல்லாம் கொடுப்பான்னு அவன் எப்படி நம்புவோம்? அவன் வந்து இப்போ ஏழை இருக்கான், நீ பஜன் பண்ண உனக்கு எல்லாம் பகவான் கொடுத்துடுவான். இல்ல எனக்கு பசிக்கிறது. சரிப்பா, அந்த நேரத்துக்கு ஏதோ சாப்பாடு கொடுப்பாளா இருக்கும், ஆனா அவன் உழைக்கணும் இல்லையா? அவன் வந்து அவனை நீ டிபெண்ட் பண்ணி எத்தனை பேர் இருக்கா. சோ அவனும் வேலைக்கு போக வேண்டாம், நீ பஜன் பண்ணின்றதுன்னு அவன் பண்ண முடியாது. பக்தி அப்படி வராது. அவன் வந்து அவனோட இதுவும் என்னது, அவனோட டே டு டே ஆக்டிவிட்டிஸும் அவன் பண்ணிட்டு தான் இருக்கும். சோ மெதுவா தான் அவனுக்கு வந்து அந்த ஒரு புரிதல் வரும். அப்போதான் நம்பிக்கையும் வரும். தென் ஹி வில் பி அவுட் ஆஃப் ஃபியர். சோ அந்த ஃபியர்ல இருந்து வெளியில வரணும்னா பக்தி தொண்டு பண்ணிட்டே இருக்கும்போது அந்த ஃபியர்ல இருந்து வெளியே வரும். சோ மெதுவாக ஆனால் நிச்சயமாக அவன் மயக்கத்திலிருந்து விடுபடுகிறான். எதையும் கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்ள கூடாது. அனைத்தையும் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனுமே மட்டுமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தது என்ன போடுறது, க்ஷமா. க்ஷமான என்னது, சகிப்புத்தன்மை, மன்னிக்கும் தன்மையும் பயிற்சி, சகிப்புத்தன்மையும் மன்னிக்கும் தன்மையும் பயிற்சி செய்ய வேண்டியதாகும். யாரோ நம்ம எதிரி ஏதோ விஷயத்த ஏதோ சண்டை போட்டிருப்பாங்க, சரி இன்னைக்கு நான் மூஞ்சியை பார்க்க மாட்டேன், நம்ம ஜென்மத்துக்கு முகத்தை முழிக்க மாட்டேன், இப்படி எல்லாம் நம்ம சொல்லுவோமே. அதுல இருந்து விடுபட்டு இன்னைக்கு இருக்கோம் நாளைக்கு இல்ல அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல சரி போ மன்னிச்சுட்டேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு அடுத்த சிச்சுவேஷன்ல பார்த்தோம்னா பேசணும்னா போச்சு, எல்லாம் சரியாயிடும். அவனுக்கு நம்ம எல்லாம் சகிச்சுக்கணும். அப்படி எல்லாருமே சகிச்சுன்னு போச்சுனாக்கா ப்ராப்ளமே இல்லை. சகிப்புத்தன்மையும் மன்னிக்கும் தன்மையும் பயிற்சி செய்ய வேண்டும். இதுக்கு என்ன சொல்றா, க்ஷமா. இஃப் யூ பீப்புள் ஆர் ரைட்டிங் தி நோட் யூ கேன் ரைட். க்ஷமானா வந்து சகிப்புத்தன்மை, மன்னிக்கும் தன்மை பயிற்சி செய்யப்பட வேண்டியதாகும். மற்றவர்கள் செய்யும் சிறு குற்றங்களை சகித்துக் கொண்டு அவற்றை மன்னிக்க வேண்டும். அதான் வந்து திருநாதப்பி சுனிச்சேன, அந்த சிக்ஷாஷ்டகத்துல வருது. திருநாதப்பி சுனிச்சேன தரோரதி சகிஷ்ணுனா, சகிச்சு கொண்டு போனோம். எது மாதிரி சகிக்கணுமா? புல்லு, அதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கேன், புல்ல மிதிச்சுன்னு போச்சுன்னா புல்லு கோச்சுக்காது. சரி நான் பிளாட்டாவே இருக்கேன், மேல மிதிச்சுன்னு போனேன் இல்லையா, நான் ஏன்னு இப்படி நிற்க மாட்டேன் அப்படி சொல்லாது. திரும்பி கொஞ்ச நேரத்துல பார்த்தா இப்படி நிற்கும், திரும்பி வேற ஒருத்தம் மிதிச்சுன்னு போவோம், திரும்பி எப்படி இருக்கும், திரும்பி ஏறி நிற்கும். புல்ல மாதிரி நம்ம வந்து பணிஞ்சு இது இதா இருக்கணும். என்னது, மன்னிச்சு. அந்த மாதிரி மன்னிக்கிறது மாத்திரம் இல்ல, அவ்வளவு ஹம்பிளா இருக்கணும். அப்புறம் என்னது, ட்ரீ, மரத்தை மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் சகிப்பு தன்மை. மரத்துல இருந்து ஒரு காய் பறிக்கணும்னா யாரும் மெதுவா மேலே ஏறி உனக்கு வலிக்கலையே மெதுவா பிக்கிறெல்லாம் பண்ண மாட்டாங்க. கல்ல விட்டு எரிஞ்சரிச்சுதான் மாங்காய் எல்லாம் பறிப்பாங்க இல்லையா, பார்த்துருக்கோம் நம்ம. சோ அந்த மாதிரி அது ஃப்ளவர் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுக்கறது அது சாப்பிடறதுக்கு இல்லை, நமக்கு தான் கொடுக்குறா அதையும். ஆனா நம்ம எப்படி பறிக்கிறோமா, கல்ல விட்டு எரிஞ்சு பறிக்கிறோம். அதனால அது வந்து இட் டசன்ட் கெட் ஆங்கிரி, அது வந்து அவ்வளவு சகிச்சுக்கிறது. சோ அந்த மாதிரி இந்த சிஷ்டாஷ்டகத்துல வந்து அது போட்டுரும். நம்ம வந்து அதையும் படிக்கலாம், எனக்கு டைம் போட்டு. என்னெல்லாம் படிக்க போறோமோ தெரியாது, நிறைய இருக்கு படிக்கிறதுக்கு, நிறைய இருக்கு. நம்ம படிச்சதெல்லாம் கொஞ்சம் அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தோணும், அப்ப இன்னும் எவ்வளவு இருக்கு படிக்கிறதுக்கு. ஓகே, க்ஷமா சகிப்புத்தன்மையும் மன்னிக்கும் தன்மையும் பயிற்சி செய்ய வேண்டியதாகும். மற்றவர்கள் செய்யும் சிறு குற்றங்களை சகித்துக் கொண்டு அவர்களை மன்னிக்க வேண்டும். அடுத்தது என்னது, சத்தியம் அப்படின்னா இந்த வாய்மை என்றால் உண்மையை உள்ளபடி மற்றவர்களின் நன்மைக்காக. உண்மையா சொல்றேன், ஆனா உனக்கு வந்து அதனால தீங்கு வரும்னா நான் உண்மையதான் சொல்லுவேன், உனக்கு தீங்கு வந்தா எனக்கு என்ன, அந்த மாதிரி
அவர்களுக்கு தீங்கும் வராம, அவர்களுக்கும் ஒண்ணும் மனசு கிளேசம் எல்லாம் வராம உண்மையை வந்து பக்குவமா சொல்லணும். உள்ளதை உள்ளபடி மற்றவர்களின் நன்மைக்காக எடுத்துரைப்பதாகும். உண்மைகளை திரித்து வழங்குதல் கூடாது. மற்றவர்களுக்கு பிரியமானதாக இருக்கும் போது மட்டுமே உண்மையை பேச வேண்டும் என்பது சமூக கருத்து. ஆனால் அது வாய்மை ஆகாது. உண்மை ஒளிவு மறைவின்றி பேசப்பட வேண்டும். அதனால் உண்மை என்ன என்பதை மற்றவர்கள் முறையாக புரிந்து கொள்ள முடியும். திருடன் என்று மக்கள் எச்சரிக்கும் போது அதுவே உண்மை. சில நேரங்களில் உண்மை கசப்பாக இருந்தாலும் உண்மையை பேசுவதிலிருந்து பிறழக்கூடாது. பிறரது நன்மைக்காக, அது சில பேர்லாம் சொல்லுவோம் ஒயிட் லைஸ், பொய் சொல்லுவானா அது வந்து பொய்யா வந்து எடுத்துக்க முடியாது. எனக்கு வந்து திருடன் இங்கன்னு போனானா அப்படின்னு ஒரு இது ஸ்டோரி சொல்லுவா, இப்போ கான்டாக்ட் ஸ்டோரி. அந்த மாதிரி சொன்னா வேற விதமா சொல்லி வந்து முடிச்சுடுவா. பொய் சொன்னா போலயும் இருக்காது, ஆனா பொய்யும் சொல்றான், அந்த மாதிரி ஆயிடும். அப்போ அதெல்லாம் ஒயிட் லைஸ். பிறரது நன்மைக்காக உண்மையை உள்ளபடி வழங்குவதே வாய்மை. சத்தியம் என்பதற்கான விளக்கமும் இதுவே. அப்புறம் தமகனா என்னது? புலனடக்கம் என்றால் தேவையற்ற சொந்த இன்பத்திற்காக புலன்களை உபயோகப்படுத்தக்கூடாது. புலனடக்கம் எல்லாத்தையும் நம்ம வந்து நமக்கு வேணும், எனக்கு இன்னைக்கு இந்த சாப்பாடு வேணும், அதனால நான் பண்ணிருக்கேன், பகவான் நிவேதனம் பண்ணிருக்கேன். அந்த மாதிரி இல்லாம இன்னைக்கு பகவானுக்கு என்ன நிவேதனம் பண்ணணும் அது நான் சாப்பிடுறேன். என்னோட புலன் எல்லாம் அடக்கி பகவானுக்கு என்ன ஆஃபர் பண்றோமோ அதை நம்ம சாப்பிடணும். அந்த மாதிரி அது இல்லாம நம்ம இன்பத்துக்கு நம்ம வந்து புலன்களை யூஸ் பண்ணக்கூடாது. புலன்களின் தக்க தேவைகளை திருப்தி செய்வதில் தடை ஏதும் இல்லை. ஆனால் தேவையற்ற புலன் இன்பம் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு ஆபத்தை விளைவிக்கும். எனவே தேவையற்ற உபயோகத்திலிருந்து புலன்களை தவிர்க்க வேண்டும். அதுபோலவே தேவையற்ற சிந்தனை, அதுக்கு என்னது? ஷமான என்னது? சிந்தனை. தேவையற்ற சிந்தனைகளிலிருந்து மனதை தடுக்க வேண்டும். இதுவே ஷமா என்று அழைக்கப்படுகிறது. ஒருவன் தனது நேரத்தை செல்வத்தை குவிப்பது பற்றி ஒருவன் தனது நேரத்தை செல்வத்தை எப்படி நிறைய சம்பாதிக்கணும், அந்த மாதிரி செல்வத்தை குவிப்பதை பற்றி சிந்திப்பதில் செலவிடக்கூடாது. பண்ணலாம். அப்ப என்ன, இப்ப நம்ம கோயில்லாம் கட்டுறானாங்க, எல்லாம் பிசினஸ் பீப்புள் தான் அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க. அவ இன்னைக்கு நம்ம மாதாஜி அன்னைக்கு நேற்று நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது வேற வழி இல்லை, அவங்க கிட்ட இருந்து பணம் வாங்கியிருக்கோம். அப்ப அவங்க என்ன வேற வீடியோ ஆஃப் பண்ணி சொல்லலாம். ஆக்சுவலி சொல்ல முடியாதெல்லாம் சொல்ல வேண்டாம். ஐ மீன் அந்த மாதிரி வேண்டாம், சொல்லிடலாம் அவங்களுக்கு. ஆனா இன்னும் பிரபுஜி வந்து சொல்றது இல்லை. சோ அந்த மாதிரி வந்து இது என்னது, நிறைய சம்பாதிங்க, இந்த ஆசிரமத்துக்கும் கொடுங்க. அந்த மாதிரி ஏதோ சுவாமிஜி சொன்னார். அந்த மாதிரி ஒருத்தர் வந்து பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு பகவான் இது அவர்கிட்ட வந்து கேட்டு இவர் ஆசீர்வாதம் பண்ணி அதான் சொன்னாராம். நிறைய நிறைய பிசினஸ் எல்லாம் பண்ணு, நிறைய சம்பாதிச்சு என் பகவானுக்கும் கொடு. ஆனா இதுல என்ன கொடுத்துருக்கு அந்த மாதிரி. அப்ப இது வந்து டீவியேட்டர். அதனால தன்னோட நேரத்தை செல்வத்தை குவிப்பதை பற்றி சிந்திப்பதில் செலவிடக்கூடாது. இது சிந்தனை சக்தியை தவறாக உபயோகிப்பதாகும். மனித சமூகத்தின் முக்கிய தேவையை புரிந்து கொள்வதிலும் அதனை அதிகாரப்பூர்வமாக எடுத்துரைப்பதிலும் மனதை உபயோகிக்க வேண்டும். உயர்ந்த சிந்தனையுடையவர்களான சாதுக்கள் வேத நூல்களின் அதிகாரம் அப்புறம் வாய்ந்தவர்கள் மற்றும் ஆன்மீக குருக்கள் ஆகியவர்களின் சங்கத்தில் சிந்திக்கும் திறனை அபிவிருத்தி செய்ய வேண்டும். அப்ப நம்மளோட இவ்வளவு தாட் ப்ராசஸ் எங்க யூஸ் பண்ணோம்? நாட் ஃபார் ஏர்னிங் மணி பட் ஃபார் இது நல்ல சங்கத்துல உட்கார்ந்துட்டு அவ விவாதிக்கிறாங்க, அவ என்னெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றாங்க, அந்த நம்ம தாட் ப்ராசஸ் அதுல போய் தட் வில் பெனிஃபிட் அஸ். அதுலதான் நம்ம வந்து அபிவிருத்தி செய்யணும், இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். அடுத்தது சுகனா என்னது? சுகம் அல்லது மகிழ்ச்சியானது. கிருஷ்ண உணர்விற்கான ஆன்மீக ஞானத்தை வளர்ப்பதற்கு சாதகமான செயல்களில் எப்போதும் கிடைக்கும். பகவான் அந்த இது ஞானத்தை வளர்ப்பதில் இப்ப நம்ம பகவத்கீதா படிக்கிறோம். இந்த ஞானத்தை கிடைக்கிற ஒரு மகிழ்ச்சி தான் வந்து சுகம். பாக்கி ஏதோ பொருள் வாங்கினோம் அதனால சுகம், அதெல்லாம் டெம்பரரி சுகம். பட் இந்த ஞானத்தை வளர்த்தும் போது என்னது, இதுதான் வந்து பெர்மனன்ட் சுகம். அது போலவே கிருஷ்ண உணர்விற்கான பாதகமான செயல்கள் வலியை கொடுப்பவை ஆகும். பகவானுக்கு எதிராக ஏதாவது நம்ம பண்ணினோம்னாக்கா பாதகமான செயல்கள், அது என்ன கிடைக்கும்? துக்கம். அப்ப இது ஒண்ணு சுக்கமா எடுத்து இது துக்கமா எடுத்து அதான் செயல்கள் வலியை கொடுப்பவை ஆகும். துன்பம் அளிப்பவையாகவும் இருக்கும். கிருஷ்ண உணர்வை விருத்தி செய்வதற்கு சாதகமான அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். பாதகமானவை எவையாயினும் நிராகரிக்கப்பட வேண்டும். அப்ப நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னு எப்படி தெரியும்? இன்டெலிஜென்ஸ் இதுதான் யூஸ் பண்ணும். Is it really necessary? ஒருத்தர் காசிப் பண்ணிட்டு இருக்காங்கன்னாக்கா அவசியமா அப்ப காசிப் பண்றது அவசியமா? அந்த ஆள் இல்ல அதனால பேசும். அந்த ஆள் இருந்தா நம்ம பேசிருப்போமா? இருக்க மாட்டேங்குது. அந்த ஒரு இது சொல்லுவாங்க, ஒரு 10 லேடிஸ் வந்து இப்போ கார்டன் போவாங்க, யாரோ ஒருத்தர் இருக்க மாட்டாங்க, இப்போ நிறைய பேசுவாங்க எல்லாம்.
என்னைக்கு எல்லாரும் 10 பேர் இருக்காங்களோ எல்லாரும் குவைட்டா இருப்பாங்க. ஏன்னா பேசுறது டாபிக்கே இல்லை. ஏன்னா எல்லாரும் இருக்காங்க, யாரை பத்தி பேசுறது? யாரு இல்லையோ அப்பதானே அந்த வந்து அவளை பத்தி எல்லாம் அலசி ஆராய்ந்து அந்த மாதிரி எல்லாம் பேசுவாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு ஜோக் புரியுது. சோ அது வேண்டாம். we can avoid talking unnecessary gossiping. இதெல்லாம் நம்ம வந்து எது பகவான் சம்பந்தப்பட்ட எந்த டாபிக்கா இருந்தாலும் பேசிட்டு போலாம். உலக விஷயங்கள் அதுக்கு பிரபுஜி என்ன சொல்லுவார்? கிராமிய கதா அந்த ஊர்ல அதாச்சு, இவன் வீட்டுல இதாச்சு, அது வேண்டவே வேண்டாம். அந்த மாதிரி டாபிக்க நம்ம பேசக்கூடாது. ஈவன் தேர் கேஸ் பாலிட்டிஷியன் ஆல்சோ. எல்லாமே எல்லாம் நல்லது பண்ணாலும் கடைசியில ஏதோ ஒரு பர்சன்டாவது ஓட்டு பேங்குக்கு வேண்டிதான் அவங்க வந்து பண்றாங்க. ஓகே, ஓட்டு கிடைச்சு நல்லதான் பண்ண போறாங்க. இருந்தாலும் அந்த ஓட்டு எனக்கு வேணும் அது சொல்றது என்னது, நான் பண்றேன்னு சொல்லிட்டு தானே அவங்க சொல்றாங்க இல்லையா? பகவான் எல்லாம் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு அவங்க இருக்க மாட்டேங்க. அதுதான் ஆன்மீகம் இஸ் டிஃப்ரெண்ட், இப்போ அது எல்லாருமே அப்புறம் சுவாமிஜி ஆயிட்டோம்னாக்கா அப்புறம் யார் பிரைம் மினிஸ்டர் ஆகுது, யாரு இதா இருக்கும் இல்லையா? சோ அப்படியும் இருக்கணும். ஆனா வந்து பகவான் பேர்ல நம்பிக்கை இருக்கும். எஸ். அடுத்தது வந்து பவ பிறப்பு என்பது உடலை சார்ந்ததாகும். நம்ம ஆன்மா வந்து இன்னைக்குமே பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. அப்ப எது பிறக்கிறது? இந்த உடல் தான். சோ பிறப்பு என்பது உடலை சார்ந்ததாகும். ஆத்மாவை பொறுத்தவரையில் பிறப்போ இறப்போ இல்லை. இதனை நாம் பகவத்கீதையின் ஆரம்பத்திலேயே விவாதிப்போம். அடுத்தது என்னது? அபாவா. பிறப்பும் இறப்பும் ஜட உலகில் ஒருவனது பந்தத்தை குறிப்பவை. பவ அபாவா. ஓகே, அபாவாக்கு என்ன கொடுத்திருக்கு? பிறப்பும், பவன பிறப்பு, அபாவன இறப்புன்னு நினைக்கிறேன். அபாவனா இறப்பு. சோ அந்த பிறப்போ பவாவோ அபாவாவோ இதெல்லாம் ஜட உலகில் ஒருவனது பந்தத்தை இது வந்து பந்தத்துலதான் வந்து பந்தத்தை தான் குறிக்கிறது. அப்புறம் பயம்னா என்னது? பயம் என்பது எதிர்காலத்தை பற்றிய கவலையினால் வருவதாகும். என்னாகும் ஃபியூச்சர்ல என்னாகும் கிருஷ்ணர்கிட்ட சரணடைஞ்சு விட்டோம்னா நம்ம வந்து 1 lakh வேணும் அப்படின்னு நினைக்கிறது. பகவான் ஐயோ 1 lakh தானா, நான் உனக்கு கோடி கொடுக்கணும்னு நினைச்சிருந்தேன், நீ 1 lakh தான் கேட்கிறேன், எந்த எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவேன். அப்ப நம்ம கேட்கவே வேண்டாம். ஏன்னா அவர் வச்சிருக்க நிறைய போகிஷம் இருக்கே அவர்கிட்ட. அப்புறம் பகவானை நம்பி அவரோட நிறைய நாமஸ்மரணம் பண்ணிட்டே இருந்தா அவர் அள்ளி கொடுப்பார். நம்ம எடுத்து ஒன்னொன்னா எடுக்க பார்ப்போம், அவர் அள்ளியே கொடுத்துருவார். கண்கூடியா என்னோட லைஃப்ல நடந்திருக்கு. அதனால நான் கான்பிடண்டா அதை சொல்லுவேன். பிகாஸ் அதுக்கு நிறைய ஸ்டோரி ஒரு வீட்லயும் நம்ம பார்க்கலாம். நான் என்னோட மாத்திரம் சொல்லணும்னா எல்லாருமே இப்போ ஸ்டேஜ் பார்த்ததுன்னா நம்ம எப்படி இருந்தோம், எப்படி ஆயிட்டோம், இல்ல நல்ல இடத்துல வந்துட்டோம், நல்ல பொசிஷன்ல வந்துட்டோம். அப்படியெல்லாம் நம்ம வந்து we have to thank God. அந்த லெவலுக்கு வந்துட்டோம். தேங்க் பண்ணி முடியாது. அந்த ஒரு எண்ணம் வரணும். நம்ம என்ன ஒரு சாதாரணமா மனுஷனா இருந்தோம், இப்ப இவ்வளவு படிச்சுட்டோம். அதுக்கப்புறம் எவ்வளவு படிச்சோம், நல்ல குடும்பத்துல அம்மா அப்பா எல்லாம் கிடைச்சு நல்ல குடும்பத்துல இருந்து நல்ல படிப்பு படிச்சு இல்லை, அதெல்லாம் இல்லைனாலும் ஏதோ நல்லது இருந்திருக்கும். சப்போஸ் யாரும் படிக்காம இருந்ததுனால என்ன தெரியுமா, அவெல்லாம் எல்லாம் படிக்கவே வைக்கலன்னா, பட் வேற ஏதோ நல்லது நடந்திருக்குமே, ஏதோ நல்ல இடத்துல பார்க்கப்பட்டிருக்கோம். சம்திங் விச் யூ ஷுட் ஆல்வேஸ் வில் தேங்க் என்ன சொல்லுவாங்க, கிரேட்ஃபுல்லா இருக்கும். அதுதான் வந்து பகவானை ஒரு இது தேங்க்ஸ் கிவிங்கா இருக்கணும். அண்ட் அது வந்து என்னது, பகவானை அந்த மாதிரி ஒரு நம்புறது போது என்ன ஆகும்னாக்க பயம் இருக்காது. ஏன்னா பகவான் தான் பாத்துக்கிறாரு. பயம் என்பது எதிர்காலத்தை பற்றி கவலையினால் வருவதாகும். கிருஷ்ண பக்தனுக்கு பயம் கிடையாது. ஏனெனில் தனது செயல்களின் மூலம் ஆன்மீக உலகமான முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி சென்று விடுவேன். அவன் அவ்வளவு கான்பிடண்டா, இங்கே திரும்பி பிறக்க போறேன் இல்ல, அடுத்த ஜென்மம் ஹியூமன் பீயிங் பிறக்கணும் அந்த மாதிரி கூட என்ன இல்ல, நான் பகவானோட உலகத்துக்கு போறேன். அப்ப எப்படி? நித்திய ஜப்பா, நித்திய பகவானுடைய சேவை, நித்தியம் பகவானையே தான் ஸ்மரணம். அந்த மாதிரி இருக்கிறவனுக்கு அப்ப என்னத்துக்கு பயம்? அவனுக்கு பயமே கிடையாது. ஏன்னா he knows his இலக்கு, அவனோட என்ன கோல் அவனுக்கு தெரியும், அங்கதான் போகணும். சோ அவன் வந்து இது திருநாட்டிற்கு திரும்பி சென்று விடுவேன் என்பதில் அவன் உறுதியுடன் உள்ளான். எனவே அவனது எதிர்காலம் மிகவும் ஒளிமயமானதாகும். சில தமிழ்ல ரொம்ப கடினமா இருக்கு. ஆனால் மற்றவர்களோ, இந்த பக்தர்கள் இல்லாதவர்கள், கிருஷ்ண பக்தர்கள் இல்லாதவர்களுக்கு என்னது, தங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி அவர்களுக்கு எந்த அறிவும் இல்லை. எனவே அவர்கள் எப்போதும் கவலையுடனேயே உள்ளனர். கவலையிலிருந்து நாம் விடுபட விரும்பினால் அதான் அபயம். கிருஷ்ணரை புரிந்து கொண்டு பயம் அபயம், அதான் ஆப்போசிட் ஆஃப் இது. அபாவ பயம் அபயம், அபயமா இருக்கணும். கவலையிலிருந்து நாம் விடுபட விரும்பினால் கிருஷ்ணரை புரிந்து கொண்டு கிருஷ்ண உணர்வில் எப்பொழுது நிலை பெற்றிருப்பதே மிக சிறந்த வழியாகும். இவ்வாறாக நாம் எல்லா அச்சங்களிலிருந்தும் விடுபடுவோம். பயம் ஸ்வதீயாபி லிவேஷிதக ஸ்யாத். மயக்க சக்தியால் மூழ்கியிருப்பதால் தான் அச்சம் தோன்றுகிறது. எல்லாம் மாயா, நம்மளை சுத்தின்னு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி அச்சமே வருது. பகவான் பேர்ல நல்ல நம்பிக்கை இருந்தா அவளுக்கு பயமே இருக்காது.
என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் 11.2.37 சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் நான் இந்த உடல் அல்ல, பரமபுருஷ பகவானின் ஆன்மீக பகுதி என்பதை உறுதியுடன் அறிந்த மயக்க சக்தியிலிருந்து விடுபட்டு முழுமுதற் கடவுளுக்கு திவ்யமான தொண்டு செய்பவன் பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அவனது எதிர்காலம் மிகவும் பிரகாசமானதாகும். நம்ம பிளான் பண்ணி அடையறதை விட ஒரு பெஸ்ட் பிளான் பகவான் வச்சிருக்கார். அப்ப நம்ம என்ன பண்ணோம்? சரணடையணும். என்ன டோட்டலி சரண்டர் தான். இவ்வளவு நல்லது பண்ணிருக்கே பகவான், என்ன ஒன்னும் ஆயிருக்காது நம்ம லைஃப்ல, இருந்தாலும் அந்த கிராட்டிடியூட் இருக்கணும். யூ மஸ்ட் ஹவ் லாஸ்ட் சோ மெனி திங்ஸ். அதுவும் இருக்கு என்னோட லைஃப்ல. அந்த மாதிரி எல்லாம் பார்த்தோம்னாக்கா ஐயோ நான் வை ஷுட் ஐ ஃபீல் தேங்க், எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் அந்த மாதிரிலாம் நானும் திங்க். பட் ஓவரால் பார்த்தா அந்த பேலன்ஸ் ஷீட் பண்றாங்க, ஓவரால் பார்த்தா பிளஸ் மைனஸ் பண்ணி பார்த்தா பிளஸ் தான் நிறையவே இருக்கு. அந்த மாதிரி நம்ம கிராட்டிடியூட் தான் நம்ம அந்த இதுல இருக்கும். இப்ப என்ன வரும்? பகவான் பேர்ல ஒரு பக்தி வரும், ஒரு நம்பிக்கை வரும், பகவான் பேர்ல பக்தி. பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. அவனது எதிர்காலம் மிகவும் பிரகாசமானதாகும். எனவே அச்சம் என்பது கிருஷ்ண உணர்வில் இல்லாதவர்களுடைய நிலையாகும். அப்ப நமக்கு இனிமேல இருந்து என்னது? அச்சமே வேண்டாம். கடவுள் இருக்கார். சில பேர் கேட்பா, எவ்வளோ நீ தனியா வந்திருக்கியான்னு. இல்லையே கிருஷ்ணர் இருக்காரு. இல்லையே நான் தனியா வரல, எங்க இங்க தனியா தானே வந்தேன்னு. கிருஷ்ணர் இருக்காரே கூட. இப்ப இல்ல, இஸ்கான் வரல, அதுக்கு முன்னாடியே நான் அப்படிதான் சொல்லுவேன், கிருஷ்ணர் இருக்காரே கூட அப்படின்னு. ஏன்னா சும்மா ஜோக்க தான் சொல்லியிருந்தேன், பக்தினால இல்ல. பட் எனக்கு அந்த கான்பிடன்ஸ் அது. ஏன்னா ஒரு வே ஆஃப் த திங்ஸ் ஆர் டர்னிங், ஒரு டர்னிங் பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டே இருக்கணும். என்கிட்ட என்ன தகுதி இருக்குன்னு பகவான் இப்படி அள்ளி அள்ளி கொடுக்குற. நான் என்னத்தை சாதிச்சேன்? நான் என்ன உனக்கு ஒரு ஒழுங்கா மனசுறுதி வழக்கேத்தினேன்னா, ஆபீஸ் போனேன் நான் ஓடினேன். ஒழுங்கா பக்தி எல்லாம் என்ன ட்ரெயின்ல பக்தி தான். அந்த ஒரு மணி பிடிச்சிருந்து டைம் பாஸ் பண்றதுக்கு தான் படிச்சுட்டு இருந்தேன். அந்த விஷ்ணு சாஸ்திரமும் எல்லாம் கானா பாடம் எல்லாம் எல்லாம் டைம் பாஸ் தான் பண்ணதோட மனசிறுத்தி இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு புதன்கிழமை, இன்னைக்கு வியாழக்கிழமை அந்த மாதிரிலாம் பண்ணினதே கிடையாது. ஏகாதசி விரதம் எல்லாம் இஸ்கான்ல வந்துட்டு தான் பண்ணவே ஆரம்பிச்சேன். அப்கோர்ஸ் அதுக்கு முன்னாடி இந்த இதுல கோவில்ல வந்து நாராயணி படிப்போம். வியாழக்கிழமை ஆச்சுன்னா எல்லா வியாழக்கிழமை படிப்பாங்க, ஒரு 1 hour படிப்பான். அப்புறம் ஏகாதசி, எல்லா ஏகாதசிக்கும் ஒரு ஏகாதசி, பௌர்ணமிக்கு முன்னாடி வர ஏகாதசிக்கு நாராயணி படிப்பான். அமாவாசைக்கு வரதுக்கு முன்னாடி ஏகாதசியில இது படிப்பான். இல்ல மறக்கிறேன், சம்திங் இஸ் ராங். இந்த இது என்னது அந்த இது படிக்கும். சோ அது வந்து இப்ப அப்படி அப்போ மாசத்துக்கு ஒருக்கா நாராயணியும் டெஃபினட்டா இருந்தே. சோ அங்க வந்து டிஃப்ரெண்டா. அப்போ அங்க என்னது, சரி ஏகாதசி வருதான்னு சொல்லிட்டு அவ இன்னும் இந்த இது உண்டு, லஞ்சுன்னு இல்ல பிரசாதம் தான் கொடுப்பாங்க. அப்ப அந்த பிரசாதம். ஆனா வீட்டுல எல்லாம் ஐ ஹட் நாட் ஃபாலோட். எனக்கு தெரியவே தெரியாது ஏகாதசிக்கெல்லாம் இதுதான் சாப்பிடணும் அதுதான் சாப்பிடணும் ஒண்ணுமே தெரியாது. இஸ்கான்ல வந்து தான் நான் படிச்சதே. எல்லாமே ஒரு நல்லதா போயிட்டு இருக்கு. ஐ ஃபீல் எவ்ரிதிங் இஸ் டேக்கிங் அப் அ குட் ஷேப். அதே போல நீங்களும் அனலைஸ் பண்ணி பார்த்தா தெரியும், ஆஹா நல்லா போயிட்டு இருக்கேன், நம்ம இப்படி இருக்கலையே முன்னாடி, இப்ப நல்லா போயிட்டு இருக்கேன், அந்த மாதிரி ஒரு ஃபீல் வரும். வந்துன்னா பகவான் பேர்ல நல்ல நம்பிக்கை வந்தாச்சுன்னா எல்லாமே அப்புறம் பாசிட்டிவா தான். சோ அச்சமின்மை என்பது கிருஷ்ண உணர்வில் இருப்பவனுக்கு மட்டுமே சாத்தியமானது. அப்புறம் அஹிம்சை, யாரையும் துன்புறுத்தக்கூடாது. இது கையால மாத்திரம் இல்ல, எண்ணத்தாலையும் சரி வாயாலையும் சரி துன்புறுத்தவே கூடாது. அஹிம்சை என்றால் பிறரை துன்பத்திலும் குழப்பத்திலும் ஆழ்த்தக்கூடிய எந்த செயலையும் செய்யாமல் இருப்பதாகும். அரசியல்வாதிகள், சமூகவாதிகள், பெரும் வள்ளல்கள் போன்றவர்களால் வாக்குறுதி கொடுக்கப்படும் ஜட செயல்கள் நல்ல விளைவுகளை தருவதில்லை. ஏனெனில் அத்தகைய அரசியல்வாதிகளிடமும் சமூக சேவர்களிடமும் தெய்வீக பார்வை கிடையாது. நாம் பிரபுஜி இருப்பார், அவர் சொல்லுவார், இந்த அநாதாசிரமத்துல எல்லாம் நான் வந்து நமக்கு பர்த்டே வருஷத்துக்கு ஒருக்காதான் வருது. நான் அநாதாசிரமத்துக்கு கொடுத்தேன், பணமா கொடுத்தேன், துணியா கொடுத்தேன், புக்ஸா கொடுத்தேன், எல்லாம் கொடுத்தேன். ஓகே, ஒரு நாள் கொடுத்தேன், அடுத்த நாள் பர்த்டே இல்லையா? பட் அந்த மனுஷா இருக்கா இல்லையா, அவள் சாப்பிட வேண்டாமா? நம்ம டெய்லி சாப்பிடுறோம், 3 வேளை சாப்பிடுறோம். அந்த ஒரு நாள் மாத்திரம் நம்ம போய் கொடுத்தோம் நம்ம சொல்றோமே, அடுத்த நாளைக்கு யாரு கொடுப்பா? இல்ல அதான் நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி இல்ல, நம்ம எப்படி கொடுக்கணும்? எனக்கு பகவான் நீ கொடுத்திருக்கேன், அதுல இருந்து கொடுக்குறேன் அந்த எண்ணத்துல. என்னாலும் நம்ம எல்லாம் வந்து கொடுத்து அது நிறையுமா? ஏன்னா பகவான் தான் எல்லாத்தையும் படைத்திருக்கார். எறும்பியும் அவர் படைத்திருக்கார். ஒரு எறும்பும் வந்து ஒல்லியா போயிட்டேன், எனக்கு சாப்பாடே கிடைக்கல, வறுமையா நான் செத்து போயிட்டேன்னு ஒரு எறும்பும் கம்ப்ளைண்ட் பண்றதுல நம்ம பார்த்தது முடியாது. எல்லாத்துக்கும் அதுக்கு எவ்வளவு ஒரு சின்ன ஒரு சர்க்கரை இருந்தா கூட 1 மாசமா உட்காந்து அதை நக்கி சாப்பிட்டு ஒரு பெரிய ஆணையும் படைத்திருக்கார். அந்த ஆணையை வளர்த்துறவன் பார்த்தா அவ்வளவு ஏழையா இருக்கும். அவன் எப்படி வளர்த்த, எனக்கு இன்னைக்கு அது ஒரு அதிசயமா இருக்கும். எப்படி வளர்த்துவான் அவன் சாப்பிடறதுக்கே ரேஷன் இப்போ இவ்வளவு விலைவாசி இருக்கு. இப்ப அந்த ஆணைக்கு எப்படி அவன் வந்து அவ்வளவு டன் கணக்குல அவன் எப்படி சாப்பாடு கொடுக்குறான்? இதுதான் பகவானோட இந்த இது சொல்றோம் இல்லையா? எங்கிருந்து வரும் அவனுக்கு காசு? யாரோ கொடுப்பாங்களா இருக்கும், ஏதோ பண்ணுவோம். அப்போ அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது அப்போ அவர் அந்த பிரபுஜி சொல்ற, இல்ல நம்மளா வளர்த்துறோம், அந்த யானையை வந்து வளர்த்துறோம், இது அநாதாசிரமம் எல்லாம் நடத்துறாங்கன்னாக்க எல்லாம் நம்ம கொடுத்து வளர்றது, நம்ம கொடுக்கணும். ஆனா அந்த எண்ணம் வரக்கூடாது, நான் கொடுத்தேன்
அதனால அவங்க வந்து பிழைச்சு போறாங்க. அந்த எல்லா மனிதர்கள் ஒரு நாளைக்கு ஒரு கொடுக்குறான் அப்படின்னு. பட் அப்படியெல்லாம் அவன் வந்து முன்னுக்கு வராது. பகவானோட கிருபை இருக்கும். அந்த பகவானுடைய எண்ணம் இருந்தாதான் அந்த எல்லாமே வந்து நடக்கும். இப்ப நம்ம கொடுத்தோம் அந்த வார்த்தையோட கொடுக்கணும். ஆனா இதனால முடிஞ்சதை கொடுத்தேன். எனக்கு நிறைய இருக்கு, நீங்க கொடுத்திருக்கீங்க பகவானே. அதுல இருந்து நான் அடுத்து கொஞ்சம் அதான் இங்க போட்டிருக்கேன். 50% we have to give as charity. அதுவும் கொடுத்துருக்கேன். அது அதுக்கெல்லாம் கொஞ்சம் நிறைய பெரிய மனசு வேணும். எங்க படிச்சோம் அது இதெல்லாம் படிச்சோம். மனித சமுதாயத்திற்கு உண்மையான நன்மை தரக்கூடியது என்ன என்பது அவர்களுக்கு தெரியாது. மனித உடலை முறையாக பயன்படுத்தி பக்குவ நிலையை அடைய மக்கள் பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். அதுவே அஹிம்சை எனப்படும். மனித உடல் ஆன்மீக உணர்விற்கானதாகும். ஆன்மீகத்தை முன்னேறதுக்கு தான் இந்த மனித உடலை கொடுத்திருக்காரு. அதையும் நம்ம பண்ணலைன்னா நாட் ஃபார் அஸ். கிளாஸ் வரவங்களுக்கு எல்லாம் சொல்லல, ஈவன் ரொம்ப முடியாதக்கு கிளாஸ் வராதுக்கு இருக்காங்க, அவங்களையும் சொல்லல. இந்த பக்கமே திரும்பி பார்க்காதீங்க இருப்பாங்க. சோ கால்டு இன்டெலெக்சுவல்ஸ் எல்லாம் நல்லா படிச்சிருக்கோம், இதெல்லாம் என்னது அப்படிங்கிறவங்க, அவங்கள பத்தி சொல்றேன். சோ அதெல்லாம் வேஸ்ட். அப்ப என்ன ஆகும், பகவான் சொல்ற நல்ல உடலை குடிச்சுட்டு நீ வந்து யூஸ் பண்ணலன்னா ஓகே, நான் அடுத்த ஜென்மத்தை உனக்கு ஐ டோன்ட் வாண்ட் டு வேஸ்ட் இந்த ஃபார்ம். ஐ வில் கிவ் யூ சம் அதர் ஃபார்ம் வேர் யூ வில் பி கம்ஃபர்டபிள். நீ இப்ப ஜபம் பண்ண வேண்டாம்னா இப்ப ஜபம் பண்ணாத ஒரு உருவத்தை கொடுத்துருவேன். ஒரு பறவையோ, ஒரு மிருகமோ, ஒரு மரமோ, எனி அதர் ஃபார்ம் ஐ வில் கிவ் அப்படின்னு பகவான் டிசைட் பண்ணிடுவோம். அப்ப நம்ம இப்ப மனித உடல் எடுத்ததுனால கண்டிப்பா நம்ம வந்து பகவான் பண்ணதான் வேணும். மனித உடல் ஆன்மீக உணர்விற்கானதாகும். எனவே அந்த முடிவிற்கு உதவாத அனைத்து இயக்கங்களும் கழகங்களும் மனித உடலிற்கு உண்மையில் ஹிம்சையையே அளிக்கின்றன. பொதுமக்களின் வருங்கால ஆன்மீக ஆனந்தத்திற்கு உதவும் செயல்கள் அஹிம்சை எனப்படும். இதுல அப்படி அஹிம்சைனா நார்மலி சை நாட் வித் வேர்ட்ஸ் ஆர் இதுல வந்து ஆன்மீகத்துல என்ன நம்ம ஆன்மீகத்தால் படிக்கிறதுனால ஆன்மீகமா என்ன பேசுறோமோ அதுதான் அஹிம்சா. அது அல்லாத பேசுறது எல்லாமே அஹிம்சா அந்த லெவலுக்கு. ஓகே, சமத்தா அது தெரியுமே. சமத்துவம் என்பது வெறுப்பு இருமைகளிலிருந்து விடுபடுறது என்பது வெறுப்புகளிலிருந்து விடுபட்ட நிலையை குறிக்கும். மிகுந்த பற்றுதல், மிகுந்த துறவு இரண்டுமே விரும்பத்தக்கதல்ல. சாப்பிட்டுட்டே இருப்பேன், நிறைய சாப்பிட்டு தூங்கினா நீங்க நிறைய தூங்குவேன். அப்புறம் 3 நாளைக்கு எப்படி பட்டினி இருப்பேன். தண்ணி இப்ப வருது, நிர்ஜல ஏகாதசி தான் வருது. இந்த இன்னும் வெயில் போகல. எவ்வளவு பேர் நிர்ஜல ஏகாதசி இருக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க தெரியுமா? நம்ம வருடம் முழுக்க தப்பு பண்ணிட்டு அன்னைக்கு மாத்திரம் விரதம், அப்படி கடும் விரதம்ல. அதெல்லாம் பகவான் கேட்கவே இல்லை. நம்மளால முடிஞ்சா பண்றது. வி ஷுட் ஆல்வேஸ் ட்ரை. அந்த மாதிரி பண்ணி அடுத்த நாளைக்கு எல்லாம் உடம்பு முடியாம அப்புறம் டாக்டர்கிட்ட போய் இதெல்லாம் சொல்லி ஷோ அப்புறம் என்ன சொல்லுவாங்க, நான் நிர்ஜல ஏகாதசி அது சொல்லி வேற காட்டுவாங்க. மெயினா அது ப்ரூவ் பண்றதுக்கு தான். இட்ஸ் ஆல் மீன்ஸ் பண்றவங்க பண்ணட்டும், நம்ம அந்த இதுல கேட்டகரியில போக வேண்டாம். அதுதான் சொல்றேன். இந்த ஜட உலகினை வெறுப்பின்றி ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாம் இருக்கும், துக்கமும் இருக்கும், சுகமும் இருக்கும். ஆனா நம்ம லைஃப் அப்படி எடுத்துக்கணும். சுகம் வந்தா இதுக்கப்புறம் துக்கம் வரும். இந்த ரோலர் கோஸ்டர் மாதிரி இருக்கும் நம்மளோட லைஃப். ஜெயிண்ட் வீல் எப்படி மேல உள்ளது குழு உள்ளது. சோ ஒண்ணு மாத்தி ஒண்ணு பருவம் மாறின்னு வரப்போது சுகம் துக்கங்களும் வரும். விருப்பு வெறுப்பு எல்லாமே இருக்கும். அதை எல்லாமே சமமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிருஷ்ண உணர்வின் முன்னேற்றத்திற்காக சாதகமானவை அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், பாதகமானவைகள் அனைத்தும் நிராகரிக்கப்பட வேண்டும். இதுவே சமத்துவம் எனப்படும். கிருஷ்ண பக்தன் எதையுமே நிராகரிப்பதில்லை. எதையும் ஏற்றுக்கொள்வது. எதுவுமே வந்து ஆஹா எஸ் எஸ் திஸ் ஐ லைக் இட், ஐ வில் டேக். இதை பிடிக்கவே பிடிக்காது, வேண்டாம், அந்த மாதிரி ரெண்டுமே சொல்ல மாட்டேன். எல்லாத்தையுமே ஏற்றுப்போம். ஒண்ணு ஏத்துண்டு கொண்டாடவும் மாட்டான், நிராகரிக்கவும் மாட்டான். கிருஷ்ண உணர்வினை செயல்படுத்துவதற்கு அது உபயோகமானதா என்பதை பொறுத்தே அவனது ஃபர்ஸ்ட் அதை பார்ப்போம். கிருஷ்ண உணர்வுக்கு எனக்கு இது உபயோகமானதா தென் ஐ வில் அக்செப்ட். அதை பொறுத்தே அவனது முடிவு இருக்கும். ஓகே, அடுத்து துஷ்டினா என்னது? திருப்தி என்றால் தேவையற்ற செயல்களின் மூலம் ஜடப்பொருள்களை மேலும் சேர்க்க விரும்பக்கூடாது. எப்போ நான் வந்து ஏதோ மொபைல் வாங்கினாப்பதான் எனக்கு வந்து, நான் மொபைல் கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறதுனால எப்பவுமே அந்த எக்ஸாம்பிளே வருது. மொபைல் இல்லாம நம்மளால இருக்க முடியாது. சார்ஜிங் பண்ணிட்டே இருக்கணும், ஏதோ போன் வரும், மெசேஜ் வரும், எனிதிங். நம்ம பொருள் சம்பந்தமா நம்ம ஒரு ஆர்வம் வச்சுட்டோம்னாக்கா அந்த மாதிரி இதுல நம்மளோட பொருள் சம்பந்தமா நம்மளோட ஏமாற்றமும் ஆடிடும். ஒரு நல்ல வீடு வாங்கினா ரொம்ப நல்ல சந்தோஷம். வீடு நல்லா இருக்கிறது வரைக்கும் சந்தோஷம். ஒரு பூகம்பமே வந்து வெடிச்சு போயிடுச்சுன்னா போச்சு. ஒரு கார், நல்லா இருக்கிற கார் வாங்கினோம்னா நல்ல சந்தோஷம். அந்த கார் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா போச்சு. அப்ப எல்லாமே பொருள் சம்பந்தமா நம்ம ஒரு ஆனந்தமும் இதுவும் தோல்வியும் என்னது வருத்தமும் நம்ம வந்து சார்ந்திருப்போம். அந்த மாதிரி இல்லாம ஹாப்பினஸ் ஷுட் பி ஃப்ரம் வித்தின். என்ன பொருள் வந்தாலும் சரி, என்ன இல்லைனாலும் ஹாப்பினஸ் யூ கேன் மெயின்டைன். இந்த மாதிரி
ஜட பொருள்களை மேன்மேலும் சேர்க்க விரும்பக்கூடாது. பரமபுருஷனின் கருணையால் கிடைத்ததை கொண்டு திருப்தி அடைய வேண்டும். இதுவே துஷ்டி. திருப்தி, துஷ்டினா திருப்தி எனப்படும். தபஸ் என்றால், இதுல எழுதலையா தபஸ்? தபஸ் என்றால் தவம். விடியற்காலையில் எழுந்து குளிப்பது போன்ற பல்வேறு இப்போ வெயில் காலத்துல குளிக்கிறாங்க, குளிர்காலம் வந்தா இருக்கும். உங்களோட ஊர்ல எல்லாம் நல்லா குளிர் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்க ஊர்ல எல்லாம் டசன்ட் மேட்டர், இப்போ வேணா குளிச்சுட்டே இருக்கலாம். அப்ப எழுந்து குளிப்பது போன்ற பல்வேறு விதிமுறைகள் இங்கே பொருந்தும். காலையில எழுந்துக்கணும்னா இருந்து மொமெண்ட் யூர் அவுட் ஆஃப் பெட், விழுப்பு இதுல இருந்து நம்ம வெளியில வந்துட்டோம்னா யூ ஹேவ் டு டேக் பாத், அந்த மாதிரி தான் கொடுத்துரும். ஸோ விடியற் காலையில் எழுவது என்பது சில நேரங்கள் கடினமாக இருக்கலாம், எஸ்பெஷலி வின்டர். அதுக்குள்ள அலாரம் அடிக்கிறது இன்னும் நல்லா தூக்கம் வருது அப்படி தோணும். அப்போ அது வந்து கடினமாக இருக்கலாம். ஆனால் ஒருவன் தானாகவே விரும்பி ஏற்கக்கூடிய இத்தகைய தொல்லைகள் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அதான் நான் சொல்றேன், 18 days கோர்ஸ் வரவங்களை எல்லாம் சொல்றேன். ரொம்ப ஏன்னா அவெல்லாம் நியூ டிவோட்டிஸ், அவளுக்கு தெரியாது 18 days கண்டினியூஸா வரணும்னு எவ்வளவு கஷ்டம். கஷ்டம் இல்ல அது, ஆக்சுவலி எல்லாம் ஆசையா தான் அவங்க வருவாங்க. இருந்தாலும் அவங்கள வந்து கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி சொல்லுவேன், நீங்க இவ்வளவு நாள் வர இல்லையா, கண்டினியூஸா வந்துட்டு இருக்காது, ஒரு தவம் தான் அப்படின்னு. ஒரு தபஸ் மாதிரி நம்ம பகவான் நினைத்து எப்படி நம்ம போய் தபஸ் பண்ணிட்டு இருக்கோம், அதுபோலதான் நீங்க 18 days அதே டைம்ல வந்து உட்காடுறீங்க, அட்டெண்டன்ஸ் போடுறீங்க, டெய்லி ரைட். இதுவும் என்னது குவிஸ், அது வேற எழுதிட்டே கேட்டு இருப்பேன். அதுவும் எல்லாம் ரிப்ளை சொல்லுவாங்க. ஒரு 30 people இருந்தா ஒரு 10 பேராவது ஒழுங்கா வருவான். 10-12 பேர் வராங்கன்னாக்கா அவங்களை எல்லாம் பெருமையா சொல்லி தட்டி கொடுப்பேன். ஓ வெரி குட் வெரி குட், நீங்க இதுதான் தபஸ், நீங்க ஒரு டைம்ல வந்து எல்லாம் பண்றீங்களா, அதுதான் தபஸ். இப்ப நம்மளும் அப்படிதான் 18 days நம்ம level 2 கண்டினியூஸா இல்ல வரணும். சம் டேஸ் நம்மளால வர முடியாது, இஸ் அவுட். ஆனா அதுவும் வந்து யூ ஃபீல் யூ ஆர் நாட் அன்ஏபிள் டு அட்டெண்ட் சொல்லிட்டு நம்ம மெசேஜ் எல்லாம் எழுதுறோம், எல்லாம் கரெக்ட் தான். ஆனா அது எல்லாம் தபஸ் தான். நம்ம படிக்கணும், level 2 கம்ப்ளீட் பண்ணணும், level 3 போகணும், எல்லாமே ஒரு தபஸ் தான். சோ ஆனால் ஒருவன் தானாகவே விரும்பி ஏற்கக்கூடிய இத்தகைய தொல்லைகள், இதெல்லாமே தொல்லைகளா இருந்தா அது ஆர்வமா ஏத்துக்கிறான், தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அது போலவே மாதத்தில் சில குறிப்பிட்ட தினங்களில் விரதங்கள் பரிந்துரைக்கப்படுகின்றன. எனவே ஏகாதசி தான் பரிந்துரைக்கப்படுகிறது. அது தவிர நம்ம ஏதாவது பண்ணணும்னாக்கா இத்தகைய விரதங்களை பயிற்சி செய்வதில் ஒருவன் விருப்பமின்றி இருக்கலாம். ஏகாதசி வருதுன்னா இப்படி அந்த மாதிரி இதுல பண்ணலாம். ஆனால் கிருஷ்ண உணர்வின் விஞ்ஞானத்தில் முன்னேற்றம் பெறுவதற்காக அவன் உறுதியுடன் இருக்கும் காரணத்தால் டிஃப்ரெண்டா இருக்கு. ஆனால் ஒரு நிமிஷம், இத்தகைய விரதங்களை பயிற்சி செய்வதில் ஒருவன் விருப்பமின்றி இருக்கலாம். ஆனால் கிருஷ்ண உணர்வின் விஞ்ஞானத்தில் முன்னேற்றம் பெறுவதற்காக அவன் உறுதியுடன் இருக்கும் காரணத்தால் ஏற்றுக்கொள்கிறான் என்ன இருக்கணும். உடல் ரீதியிலான இத்தகைய தொல்லைகள் பரிந்துரைக்கப்படும் பொழுது அவன் அவற்றை ஏற்றுக்கொள்கிறான். ஆனால் தேவையின்றி வேத வழிமுறைகளுக்கு மாறாகவோ விரதம் இருக்கக்கூடாது. அது எப்பவுமே அண்டர்லைன்டு சொல்லுவாங்க. எது வந்து வேதத்தை கொடுக்கப்படவில்லை, அவன் சொன்னா இவன் சொன்னான்னு சொல்ல நம்ம விரதம் இருக்காது. அது வந்து ஒண்ணும் ஆகாது, அவசியம் இல்லை. அந்த வேத முறைகளுக்கு மாறவோ விரதம் இருக்கக்கூடாது. அரசியல் நோக்கங்களுக்காக உண்ணாவிரதம் இருப்பது தவறு. அத்தகைய விரதம் பகவத்கீதையின்படி தமோ குணத்தை சேர்ந்ததாக. ஏன்னா ஏதோ பொருள் பெறறதுக்கு தானே அதெல்லாம் பண்றாங்க. வந்து காட்டணும், இல்ல பேனர் போட்டு உண்ணாவிரதம். ஓஹோ இவங்க எல்லாம் உண்ணாவிரதம் இருந்து யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா திரும்பி அந்த பழி நம்ம மேல வருமேன்னு சொல்லிட்டு ஓகே சாங்ஷன் அப்படிம்பாங்க. சோ அதெல்லாம் தமோ குணம். ஏதோ பொருள் நமக்கு வேணும் அதுக்கு வேண்டி அவங்க அதெல்லாம் பண்றாங்க. தமோ குணத்தை சேர்ந்தது. மேலும் ரஜோகுணம் அல்லது தமோ குணத்தில் செய்யப்படும் எந்த ஒரு செயலும் ஆன்மீக முன்னேற்றத்துக்கு வழிகாட்டாது. சத்துவகுணத்தில் செய்யப்படும் அனைத்து செயல்களும் ஒருவனை முன்னேற்றும் வேத நெறிகளின் படியாக விரதங்கள் ஆன்மீக ஞானத்தை அதிகரிக்கும். அப்புறம் தானம், எப்படி தானம் பண்ணும்? தானத்தை பொறுத்தவரையில் ஒருவன் தனது வருமானத்தில் 50% சில நல்ல காரியங்களுக்காக கொடுக்க வேண்டும். அதான் அந்த ரூபா கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி எல்லாம் அவங்க வந்து முஸ்லீம் கம்பெனில தானே வேலை பண்ணியிருந்தாங்க. பேரெல்லாமே மாத்தி வச்சுட்டாங்க. கபீர் காசா அந்த மாதிரி பேர்லாம் இருக்கும். அப்புறம் சனாதன கோஸ்வாமி வழியில வந்துட்டார். அவர் வழியில வந்து பார்த்தோன்னே ரூபா கோஸ்வாமிக்கு சரி, அப்போ அவருக்கு எல்லாம் கொடுத்துட்டார். சனாதன கோஸ்வாமி எனக்கு என்ன வேலைக்கு இருக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே ஓகே எல்லாம் கிராச்சுவிட்டி என்னெல்லாம் வாட் எவர் இஸ் இது சப்போஸ் டு கெட் அதெல்லாம் கிடைச்சோன்னே அவர் என்ன பண்ணார், வீட்டுல போயிட்டு 50% எடுத்து தான தர்மம் கோயில் அதெல்லாம் கொடுத்துட்டாரு. அப்புறம் மீதி இருக்கிற 50% 25% வீட்டுக்கு, பாக்கி உள்ள 25% நான் எடுத்துட்டு துறவு மேற்கொண்டு போறேன் அப்படின்னு வீட்டை விட்டே போயிட்டார். அப்ப இதே தம்பிக்காரர் யாரு, ரூபா கோஸ்வாமி, நானும் அதே போல பண்றேன்னு அவர் இறங்க போகும்போது என்னது அவங்க பிடிச்சிட்டாங்க. என்னது நீயும் போறியா, நோனோ போடு, அவனை கைதி பண்ணு அப்படி எல்லாம் போட்டு அப்புறம் அங்கிருந்து தப்பி அப்புறம் அவனுக்கு கிடைச்சது அதே போல அவர் பண்ணினார்.
தானம் பண்ணி எல்லாம். அதுக்கப்புறம் அவரோட எல்லா கசின் பிரதர்ஸ் இன்னைக்கு என்னவோ எல்லா பேரும் மறக்காது, பிகாஸ் ஐ எம் நாட் ப்ரிப்பேர்ட் வித் தோஸ் நேம்ஸ் எல்லாம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் 6 கோஸ்வாமி 6 கோஸ்வாமிஸ் நீங்க பார்த்தீங்கன்னா கூகுள்ல சர்ச் பண்ணா கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி அவள்லாம் தயார் என்னது எடுத்துக்காட்டா இருக்கா, எப்படி துறவு மேற்கொண்டு எப்படி ஆன்மீகத்துல முன்னேறணும்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துக்காட்டா இருக்காங்க. சோ அந்த மாதிரி ஒரு இது செயல்படலாம். அத்தகைய நல்ல காரியம் என்ன, தானத்தை பொறுத்தவரையில் ஒருவன் தனது வருமானத்தில் 50% சில நல்ல காரியங்களுக்காக கொடுக்க வேண்டும். அத்தகைய நல்ல காரியம் என்ன, கிருஷ்ண உணர்வோடு செய்யப்படும் காரியங்களே நல்ல காரியங்கள். ஏதோ ஒருத்தன் கொடுத்தேன், அவன் அப்புறம் என்னத்தை யூஸ் பண்ணா என்ன பண்ணா தெரியாது நமக்கு. ஆனா நம்ம பணத்தை விட்டு அவன் கெட்ட இதுல ஏதாவது போட்டுட்டான்னா அந்த பாவம் நம்ம தலையில தான் வரும். நமக்கு தெரியவே தெரியாது நான் என்ன பாவம் பண்ணேன்னு நம்ம நினைப்போம். இவ்வளவு பாவம் பண்ணிருக்கேனா, இந்த கணக்கு யார் எப்போ பண்ணா, நான் பண்ண எனக்கு நினைவே இல்லைனா, நீ கொடுத்திய யாருக்கும் பணம், அவன் கள்ளு குடிச்சானே அந்த கணக்கு அப்படின்னா சித்திரகுப்தன். அப்படியெல்லாம் நம்ம நிறைய பாவங்களை சேர்த்துருப்போம். அப்ப என்ன பண்ணலாம், பெஸ்ட் எங்க தானம் கொடுக்கலாம், கோயில் கட்டுறான். இப்ப நம்ம ISKCON மங்களூர்ல கோயில் கட்டுறான். நம்மளால முயன்ற வரை என்னது ஒரு மாசம் 500 ரூபாய் இந்த இது சுதாமா ஸ்கீம்ல 500 ரூபாய் இருக்கு. அந்த 500 ரூபாய் மாசம் கட்ட முடியுமா, ஓகே. நமக்கு தானம் பண்ணணும் இருக்கு, மனசுல இருக்கு, ஏதோ நம்மளால முடிஞ்சது 500 1000 மினிமம் இஸ் 500 per month. சரி நம்மளால முடிஞ்சு அதை கொடுக்கலாம்னாக்கா அது நல்ல இடத்துக்கு போகும். ஒண்ணும் இல்ல, எல்லாம் என்ன பண்ணுவா, ஒரு பூ வாங்குவா, இல்ல அங்க ஒரு எலக்ட்ரிசிட்டி பல்புக்கா யூஸ் பண்ணுவா, அங்க உள்ள என்னது ஒரு எண்ணெய், ஒரு சேர் வாங்குவா, எதுவும் நல்லதுக்கு ஒரு கார்பெட் வாங்கினா எல்லாரும் உட்கார்ந்து அதுல பஜனை பாடுவாங்கனாக்கா அது நம்ம பணம் அதுல போயிருக்கும். ஒரு செங்கலுக்கு போனா கூட அவ்வளவு பவர். அப்ப நம்ம நல்லதுக்கு நம்ம காரியங்களுக்கு போகணும். அது போல இந்த கூட்டு சாவியோட இந்த உண்டின்னு வச்சிருக்காங்க இல்லையா, உண்டியல், அதுல போகணும். கிருஷ்ண உணர்வோடு செய்யப்படும் காரியங்களே நல்ல காரியங்கள். இவற்றை நல்ல காரியங்கள் என்று சொல்வதை விட மிக சிறந்த நல்ல காரியங்கள் என்று சொல்லலாம். கிருஷ்ணர் நல்லவர் என்பதால் அவருக்காக செய்யப்படும் காரியங்களும் நல்லவையே. எனவே தானம் என்பது கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ள நபருக்கு கொடுக்கப்படுவதாகும். வேத இலக்கியங்களின்படி தானம் அந்தணர்களுக்கு கொடுக்கணும். ஏன் அந்தணர்களுக்கு கொடுக்கணும், அவெல்லாம் இது துறவை மேற்கொண்டு அர்த்தம் என்ன பார்க்கலாம், அந்தணர்களுக்கு கொடுக்கப்படும். தேவ வழிமுறைகள் முறையாக பின்பற்றாவிட்டாலும் இப்பயிற்சி இன்னும் வழக்கத்தில் உள்ளது. தானம் அந்தணர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. ஏனெனில் உயர்ந்த ஞானமான ஆன்மீக ஞானத்தை வளர்ப்பதில் ஈடுபட்டுள்ளனர். அவள் என்ன பண்ணிருப்பா, ஃபுல் டே தே ஆர் இன் த தாட் ஆஃப் பகவானோட இதுல வேதம் கற்று யாருக்காவது சொல்லி கொடுத்தோன்னா அதுலதான் இருப்பான். அவனுக்கு சம்பாதிக்க போச்சுன்னா அவன் இது பண்ண மாட்டான். சோ யாரோ ஒருத்தர் சம்பாதிக்கணுமே, இல்ல யாரோ ஒருத்தர் இதுவும் கற்கணுமே, அப்புறம் நம்ம போயிட்டு அவங்க கிட்ட போய் படிக்கலாம். அப்ப நம்ம என்ன பண்ணோம், சரி நான் ஒரு 2 hours உங்ககிட்ட படிக்கிறேன், நீங்க தான் 2 hours ஒரு பேட்ச் எடுத்துருக்கீங்க, நீங்க அப்ப வேலைக்கு போங்க, நான் சம்பாதிச்சதுல உங்களுக்கு அதுல இருந்து கொஞ்சம் உங்களுக்கு தரேன், உங்களுக்கு எவ்வளவு சாப்பாடு வேணுமோ அது கொடுத்தாலும் அவர் எவ்வளவுதான் சாப்பிட போறேன். அந்த மாதிரி பரஸ்பரம் இந்த மாதிரிதான் முன்னாடி சிஸ்டமே இருந்தது. ஏனெனில் உயர்ந்த ஞானமான ஆன்மீக ஞானத்தை வளர்ப்பதில் ஈடுபட்டுள்ளனர். ஒரு பிராமணன் தன் வாழ்நாள் முழுவதையும் பிரம்மனை புரிந்து கொள்வதற்காக அர்ப்பணிக்க வேண்டியவன். சப்போஸ் டு டூ தட் ஒன்லி. ஒரு பிராமணன்னா என்னது, பிரம்மன் அறியறதுக்கு தான் என்னோட வாழ்க்கையை கொடுத்திருக்காரு. அப்ப நம்ம பிரம்ம ஜிக்ஞாசா என்னது, பிரம்மனை நோக்கி நான் அவர் எப்படி இருப்பார், என்ன ஏது அது உணர்ந்து அது பண்ணும். வேறொருவருக்கும் பணம் எல்லாம் வாங்காம சொல்லி கொடுப்போம், அத மாதிரி பண்ணும். கொடுத்திருக்கோம் பிரம்ம ஜானாதீகி பிரம்மண, வேற என்ன, பிரம்மனை அறிந்தவன் பிராமணன் என்று அழைக்கப்படுகிறார். இவ்வாறாக உயர்ந்த ஆன்மீக சேவையில் எப்பொழுதும் ஈடுபட்டுள்ள பிராமணர்களுக்கு தங்களது வாழ்க்கை தேவைகளுக்காக யாரும் வேலைக்கு போக முடியாது, ஏன்னா இதேதான் பண்ணியிருக்கான், வேலை செய்ய நேரம் இல்லை என்பதால் தானம் பிராமணர்களுக்கு வழங்கப்படுகிறது. பகவதி பிக்ஷாந்தேகின்னு யாரோ பிராமணர்கள் தான் கொடுக்கணும். வேத இலக்கியங்களின்படி துறவுரம் மேற்கொண்டுள்ள சன்னியாசிகளுக்கும் தானங்கள் வழங்கப்பட வேண்டும். ஏன்னா சன்னியாசிகளும் அவுட் ஆஃப் ஆல் தி மெட்டீரியல் இது. அப்ப ஆனா அவங்களுக்கும் சாப்பிடணும் இல்லையா, அப்ப நம்ம தானம் கொடுத்தாதான் அவங்களால சாப்பிட முடியும். சோ இந்த பரஸ்பரம் நம்ம ஒருத்தருக்கு நம்ம ஹெல்ப்ஃபுல்லா இருப்போம். அதுதான் அப்படிதான் வர்ணாசிரமா தான் கிரியேட் பண்ணணும், வழங்கப்பட வேண்டும். சன்னியாசிகள் வீடு வீடாக சென்று யாசிக்கின்றனர். பணத்திற்காக அல்ல, தொண்டிற்காக. இல்லறத்தில் இருப்பவர்களை அறியாமையின் மயக்கத்திலிருந்து எழுப்புவதற்காக அவர்கள் வீடு வீடாக செல்வது மரபு. குடும்ப விஷயங்களில் ஈடுபட்டுள்ள இல்லத்தரத்தினர் நம்மளை மோஸ்ட்லி நம்ம அதுலயே முங்கிடுறோம். குடும்பத்துலதான் நம்ம குடும்பத்துல எல்லாம் எல்லாரும் நம்ம இதுலதான் இருக்கும், பந்தப்பட்டதுனால நம்ம குடும்பம் அதில் இருக்கு, இங்க போனோம் யாரோட கல்யாணம், அப்புறம் வேற ஏதோ குழந்தையோட இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைம் அதுலதான் போறது நமக்கு. நம்ம அந்த இதுல இருந்து எழுப்புறதுக்கு தான் இவர்கள் எல்லாம் சன்னியாசியா இருக்கிறவங்க. அவளுக்கு ஒண்ணுமே பந்தமே இல்லையே, வீடு வீடா போயிட்டு யாசகம் பண்ணி அவங்களுக்கு எல்லாம் புத்திமதி கூறி
பகவான் இடத்தில் கொஞ்சம் கவனத்தை திருப்புங்கன்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. குடும்ப விஷயங்களில் ஈடுபட்டுள்ள இல்லத்தரத்தினர் கிருஷ்ண உணர்வை வளர்ப்பதே வாழ்வின் உண்மையான நோக்கம் என்பதை மறந்திருப்பதால் அவர்களின் இல்லங்களுக்கு யாசகர்களாக சென்று அவர்களை கிருஷ்ண உணர்வில் உற்சாகப்படுத்துவது சன்னியாசிகளின் கடமை. ஏன்னா அவங்க வீட்டுக்கு போவாங்க, they will be invited. இப்ப காலெல்லாம் கழுவி அவரை அந்த பக்தர்களை அந்த சன்னியாசியை பார்க்க நம்ம பிரபுஜியே வந்திருக்காரு, நம்ம பாம்பேக்கு வந்திருந்தார். இங்க மங்கள மாதாஜின்னு இருக்காங்க, இங்க கொஞ்சம் தூரம் 1 hour ஜேர்னி இருந்தது. சோ அங்க போனோம், நாங்க எல்லாம் போனோம். இப்போ அவரை பாக்குறது இஸ்கான்ல இல்லாதவங்க எல்லாம் அந்த பில்டிங்ல இருக்கிறவங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. எல்லாம் அவரை வந்து நமஸ்காரம் பண்ணி அங்க பஜனை பண்ணி, சோ அந்த மாதிரி வீடு வீட போய் அந்த மாதிரி யாசகம்லாம் பண்ணோம். சோ அது வந்து அப்ப அவங்களை வந்து என்னது பஜனை எல்லாம் பண்ணும்போது ஓ இவ்வளவு நல்லா இருக்கு இல்லையா, அவங்களை வந்து வழி திருப்புறாரு. சோ அடுத்த நாளைக்கு என்ன அவங்களை அதே ஓ நேற்றுக்கு நல்லா இருந்தது அந்த மாதிரி உங்க இஸ்கான்ல இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்களா, பஜன் எல்லாம் பண்றீங்களா, ஓ இந்த மாதிரி ஜப்பா பண்றீங்களா சொல்லிட்டு அவங்களும் பக்தியில வருவாங்க. அதுக்கு வேண்டிதான் அவங்க எல்லாம் வராங்க. வித்தெழுந்த மனித வாழ்வில் தான் பெற வேண்டியதை ஒருவன் அடைய வேண்டும் என்று வேதங்கள் கூறுகின்றன. அதற்கான ஞானமும் வழிமுறையும் சன்னியாசிகளால் வழங்கப்படுகின்றன. எனவே தானம் என்பது சன்னியாசிகள் அந்தணர்கள் மற்றும் நல்ல காரியங்களுக்கு மட்டுமே வழங்கப்பட வேண்டும், மனதிற்கு தோன்றிய காரியங்களுக்கு அல்ல. அப்புறம் யசஸ் அப்படின்னா வந்து சக்சஸ் அண்ட் புகழ். யசஸ் புகழ் சிறந்த பக்தனே புகழ் சிறந்த பக்தனே மிகவும் புகழ் பெற்றவன் எனும் பகவான் சைத்தன்யரின் கருத்திற்கு ஏற்ப ஒருவன் புகழ் பெற வேண்டும். சிறந்த பக்தன் என்று புகழ் பெற வேண்டும். அதுவே உண்மையான புகழ். ஒருவன் கிருஷ்ண உணர்வில் சிறந்த மனிதனாகி அது மற்றவர்களால் அறியப்படும் போது அவன் உண்மையான புகழை பெறுகிறான். அத்தகைய புகழை அடையாதவன் இகழ்ச்சி, வேற எண்ணத்துல நம்ம வந்து புகழ் பெற்றாலும் அதெல்லாம் இகழ்ச்சி தான். இகழ்ச்சியுடையவன் ஆவான். இத்தகைய குணங்கள் இந்த அகிலம் முழுவதும் மனித சமுதாயத்தில் தேவர்களுக்கும் சமுதாயத்திலும் காணப்படுகின்ற மற்ற லோகங்களில் காணப்படும் பல்வேறு விதமான மனிதர்களிடமும் இத்தகைய குணங்கள் உள்ளன. எல்லாம் இந்த உலகத்துல மாத்திரம் இல்ல, 14 உலகத்திலும் இருக்கு. கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் அடைய விரும்புபவனுக்கு இத்தகைய குணங்கள் அனைத்தையும் கிருஷ்ணரே கொடுக்கிறார். இதுதான் வந்து இந்த ஸ்லோகத்தை என்ன கொடுத்தீங்கன்னா, ஆல் திஸ் குவாலிட்டிஸ் எல்லாமே பகவான் தான். இருப்பினும் அக்குணங்களை அவன் உள்ளிருந்து வளர்க்கவும் வேணும். இப்ப நம்ம வந்து நம்ம அதுல இன்ட்ரெஸ்ட் கிரியேட் பண்ணி அந்த குணத்தை வளர்த்துட்டா பகவானுடைய ஹெல்ப்போட இன்னும் நன்னா அது வந்து அபிவிருத்தி ஆகும். பரமபுருஷரின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவன் பரமபுருஷரின் ஏற்பாட்டின்படி எல்லா நற்குணங்களையும் வளர்த்துக் கொள்கிறான். நல்லவையோ தீயவையோ நாம் காணும் எல்லாவற்றின் மூலமும் கிருஷ்ணரே. கிருஷ்ணரிடம் இல்லா எதுவும் இந்த ஜட உலகில் தோன்ற முடியாது. இதுவே ஞானம். ஒவ்வொன்றும் வெவ்வேறு விதமாக நிலை பெற்றிருந்தாலும் எல்லாம் கிருஷ்ணரிடமிருந்தே வெளிப்படுகின்றன என்பதை நாம் உணர வேண்டும். அப்பா போயிடுத்து தோண்டேன். இன்னும் ஒரே சாஸ்வதா மாதாஜி, சத்யபாமா மாதாஜி படிச்சுடலாம் இல்லையா? 40 ஆயிடுத்து. 7 o'clock வரைக்கும் படிக்கலாம் இல்லையா மாதாஜி? ஓகேயா? ஓகேங்க மாதாஜி. ஓ கமலாவணி மாதாஜி வந்துட்டாங்க. ஓகே, யாருக்கு எப்படி முடிகிறது பார்க்கலாம். Yes, 10.6 சாஸ்வதா மாதாஜி படி. ஓகே மாதாஜி. महर्षयः सप्त पूर्वे सत्वारो मनवस्तथा मद्भावो मानसा जाता येषां लोक इमाः प्रजाः. மகாரிஷிகள் சப்த 7, பூர்வே முன்பு, சத்வாரக 4, மனவக மனுக்கள், ததா கூட, மத்பாவா என்னால் பிறந்த, மானசாக மனதிலிருந்து, ஜாதாக பிறந்தவர்கள், ஏஷாம் அவர்களிலிருந்து, லோகே உலகத்தில், இமாக இந்த எல்லா, பிரஜாக மக்கள். 7 மகாரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவையே. பொருளுரை. அகிலத்தில் உள்ள எல்லா மக்களின் பரம்பரையை பற்றிய ஒரு சுருக்கமான வரலாற்றினை பகவான் இங்கே வழங்குகிறார். ஹிரண்ய கர்ப்பா என்று அறியப்படும் பிரம்மதேவர் பரமபுருஷரின் சக்தியிலிருந்து பிறந்த முதல் உயிர்வாழி ஆவார். சப்த ரிஷிகள் என்று அழைக்கப்படும் 7 மிகச்சிறந்த ரிஷிகளும் அவர்களுக்கு முன்பு சனகர், சனந்தர், சனாதனர் மற்றும் சனத்குமாரர் ஆகிய 4 மகாரிஷிகளும் மற்றும் 14 மனுக்களும் பிரம்மாவிடமிருந்து தோன்றினர். மிகச்சிறந்த இந்த 25 சாதுக்களும் அகிலத்தில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் முன்னோர்களாக பிரஜாபதிகளாக அறியப்படுகின்றனர். எண்ணற்ற அகிலங்கள் உள்ளன.
ஒவ்வொரு அகிலத்திலும் எண்ணற்ற கிரகங்கள் உள்ளன. மேலும் ஒவ்வொரு கிரகமும் பலதரப்பட்ட பிரஜைகளால் நிரம்பியுள்ளது. அவர்கள் அனைவரும் இந்த 25 முன்னோர்களிடமிருந்து பிறந்தவர்களே. படைப்பது எவ்வாறு என்பதை கிருஷ்ணருடைய கருணையால் உணர்வதற்கு முன்பு பிரம்மதேவர் தேவர்களின் கணக்கில் 1000 வருடங்கள் தவம் புரிந்தார். பிறகு பிரம்மாவிடமிருந்து சனகர், சனந்தர், சனாதனர் மற்றும் சனத்குமாரர் வந்தனர். பிறகு ருத்திரரும் அதன் பின்னர் 7 முனிவர்களும் வந்தனர். மேலும் இவ்விதமாக எல்லா பிராமணர்களும் சத்திரியர்களும் முழுமுதற் கடவுளின் சக்தியிலிருந்து பிறந்தனர். பிரம்மதேவர் பிதாமகர், தாத்தா என்று அறியப்படுகின்றார். கிருஷ்ணரோ பரபிதாமகர், தாத்தாவின் தந்தை என்று அறியப்படுகிறார். இது பகவத்கீதையின் 11ஆம் அத்தியாயத்தில் பதம் 11.37 கூறப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. பிரபிதாமகா இப்போ வரும். பிரபிதாம இத வந்து இப்ப போடல. ஏன்னா இவ இதெல்லாம் பண்றாங்க இல்லையா, அந்த சாதம் இதெல்லாம் பண்ணும்போது அந்த மாதிரி இது வரும், பேர் வரும். இல்ல தாத்தா முன்னோர்களுக்கு எல்லாம் இந்த இது பண்ணுவாங்களே, ஆல் தட் இது பண்ணும்போது அவளுக்கு என்ன சொல்லுவாங்க, ஆहुति அன்பு கொடுப்பாங்க. இப்ப பிரபிதாமகா அப்படிலாம் பேர். ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்கு, மகர்ஷய சப்தபூர்வியா, 7 மகாரிஷிகள். சப்தபூர்வே 7 மகாரிஷிகள், அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் எல்லாம் எப்படி கிரியேஷன் வரதுக்கு முன்னாடி இவங்க எல்லாம் இருந்திருக்காங்க. மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்கள். மனுக்கு இருந்ததே நம்ம எல்லாம் பிறந்திருக்கோம். அதனால தானே அவருக்கு நமக்கு எல்லாம் மனுஷான்னு பேர் வந்திருக்கு. அந்த மாதிரி என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. கிரியேஷன் ஆகும்போது என்னது, முதல்ல இந்த 7 ரிஷிகள் இருந்தார்கள். அதுக்கு முன்னாடி ஒரு 4 ரிஷிகள், அந்த அப்புறம் மனு, அதுக்கப்புறம் மனு. எல்லாருமே என்னது, எல்லாம் எங்கிட்ட இருந்துதான் பிறந்திருக்காங்க அப்படின்னு கிருஷ்ணன் சொன்னார். பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவையே. அகிலத்தில் உள்ள எல்லா மக்களின் பரம்பரையை பற்றிய ஒரு சுருக்கமான வரலாற்றினை பகவான் இங்கே வழங்குகின்றார். ஹிரண்ய கர்ப்பா, நம்ம வந்து அந்த இது கோலக்க சாட் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் அண்டமா இருக்கும். அண்டத்துக்கு வெளியில் என்ன இருக்கு, இரண்ய கர்ப்பா தான். So that area, that space is called இரண்யகர்ப்பா. இரண்யகர்ப்பா என்றால் அறியப்படும் பிரம்மதேவர் பரமபுருஷரின் சக்தியிலிருந்து பிறந்த முதல் உயிர் வாழியவர். அந்த இடத்தை வந்து யார் ஆக்கிரமிச்சிருக்காங்க, பிரம்மதேவர். சோ பிரம்மதேவரோட இடம் என்னது, இரண்யகர்ப்பால இருக்கார். அவரை வந்து கிரியேட் பண்ணதே பகவான் தான். அது எங்க இருக்கு, அண்டம்னா எனக்கு நம்ம உலகம் அர்த்தம் மாத்திரம் இல்ல, அதுக்கு மேல 6 கீழே 7 இதெல்லாம் சேர்த்து ஒரு அண்டம். அதுபோல அண்டம் கோடி அண்டங்கள் இருக்கு. அந்த ஒரு அவுட்டர் ஸ்பேஸ் இஸ் வாட் பிரம்மன் இருக்கிற இடம். அதையே பகவான் தான் சிருஷ்டிச்சிருக்கார். அப்ப இவ்வளவு பெரிய ஒரு சக்தி அவருடைய. பரமபுருஷரின் சக்தியிலிருந்து பிறந்த முதல் உயிர் வாழியாவார். சப்த ரிஷிகள் என்று அழைக்கப்படும் 7 மிக சிறந்த ரிஷிகளும் பேர்ல நான் அந்த இதில் கொடுத்திருக்கேன் என்னோட இதுல பிபிடில. ரிஷிகளும் அவர்களுக்கு முன்பு சனகர் 4 கொடுத்திருக்கல, 4 அதுக்கு முன்னாடி 4 ரிஷிகள். அந்த ரிஷிகள் பேரு இருக்கு, சனகர், சனந்தர், சனாதனர் மற்றும் சனத்குமாரர் ஆகிய 4 மகாரிஷிகளும் மற்றும் 14 மனுதர்கள்னு நம்ம பிறந்திருக்கோம். அந்த மாதிரி 14 மனுக்களும் பிரம்மாவிடமிருந்து தோன்றினார். மிக சிறந்த இந்த 25 சாதுக்களும் அகிலத்தில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் முன்னோர்களாக பிரஜாபதிகளாக அறியப்படுகின்றனர். எண்ணற்ற அகிலங்கள் உள்ளன. அதான் கோடிக்கணக்கான அண்டங்கள் சொல்றது, அதான் அகிலம் கொடுத்திருக்க. இந்த மாதிரி அண்டங்கள் நிறைய இருக்கு. ஒவ்வொரு அகிலத்திலும் எண்ணற்ற கிரகங்கள் உள்ளன. மேலும் ஒவ்வொரு கிரகமும் பல தரப்பட்ட பிரஜைகளால் நிரம்பியுள்ளது. அவர்கள் அனைவரும் இந்த 25 முன்னோர்களிடமிருந்து பிறந்தவர்களை படைப்பது எவ்வாறு என்பதை கிருஷ்ணருடைய கருணையால் உணர்வதற்கு படைப்பது எவ்வாறு என்பதை கிருஷ்ணருடைய கருணையால் உணர்வதற்கு முன்பு தேவர்களின் கணக்கில் 1000 வருடங்கள் தவம் புரிந்தனர். எப்படி படைக்கப்படணும், ஏன்னா பிரம்மதேவருக்கு அந்த படைப்பு இதுதானே டிபார்ட்மெண்ட் தானே கொடுத்திருக்காரு. அது எப்படி படைக்கப்படணும்னு சொல்லிட்டு அதுக்கு வேண்டி தவம் இருந்திருக்கார். தேவர்களின் கணக்கில் 1000 வருடங்கள் தவம் புரிந்தார். பிறகு பிரம்மாவிடமிருந்து சனகர், சனந்தர், சனாதன மற்றும் சனத்குமாரர் வந்தனர். பிறகு ருத்ரரும், அப்புறம் ஒரு பேர் கொடுத்திருக்கார், பிறகு ருத்ரரும் அதன் பின்னர் 7 முனிவர்களும் வந்தனர். மேலும் இவ்விதமாக எல்லா பிராமணர்களும் சத்திரியர்களும் முழுமுதற் கடவுளின் சக்தியிலிருந்து பிறந்தனர். பிரம்மதேவர் பிதாமகா. பிரம்மதேவர் வந்து பிதா, ஃபாதர்னா தாத்தா. யாரு தாத்தா என்று அறியப்படி. பிதாமகா தாத்தாவா, பித்தானாக்கா இது அப்பா, பிதாமகானா தாத்தா. யாரு, பிரம்மதேவரே பிதாமகா தாத்தா. கிருஷ்ணரப்ப யாரு இருக்கும், கிருஷ்ணா அவரையே படைக்க பிரம்மதேவர் படைச்சதே கிருஷ்ணா. அப்ப கிருஷ்ணா யாரு நமக்கு, கொள்ளு தாத்தா, பிதாமகா.
தாத்தாவின் தந்தை என்று அறியப்படுகின்றனர். இது பகவத்கீதையின் 11ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளது. இன்னும் வரல, நம்ம அது படிச்சு. எஸ், அடுத்தது படிச்சுடலாமா? யாரு நெக்ஸ்ட்? சத்யபாமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இல்லையா படிப்ப இல்லையா? படி. படிக்கிறேன் மாதாஜி. ஏதாம் விபூதிம் யோகா ஏதாம் விபூதிம் யோகம் ச மம யஹ வேதி தத்வதஹ சஹ அவிகல்பனே யோகேனே யுஜ்யதே ந அத்ர சம்யக்ஷஹ. ஏதாம் இவ்வெல்லா விபூதி வைபவம் யோகம் யோக சக்தி ச கூட மம எனது யக யாரொருவன் வேத்தி அறிகின்றானோ தத்வதக உண்மையில் சக அவன் அவிகல்பனே பிழராத யோகனே பக்தி தொண்டில் யுஜ்யதே ஈடுபட்டுள்ளான் ந இல்லை அத்ர இதில் சம்ஷய சந்தேகம். மொழிபெயர்ப்பு. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான், இதில் சந்தேகம் இல்லை. பொருளுரை. பரமபுருஷன் பகவானை பற்றி நாணம் ஆன்மீக பக்குவத்தின் மிக உயர்ந்த சிகரமாகும். பரமபுருஷன் பல்வேறு வைபவங்களில் ஒருவனுக்கு திடமான நம்பிக்கை ஏற்படாத வரை அவனால் பக்தி தொண்டில் ஈடுபட இயலாது. கடவுள் பெரியவர் என்பதை மக்கள் பொதுவாக அறிவர். ஆனால் கடவுள் எவ்வாறு பெரியவர் என்பதை அவர்கள் விவரமாக அறிவதில்லை. இங்கே அத்தகைய விவரங்களை காணலாம். கடவுள் எவ்வாறு பெரியவர் என்பதை உண்மையில் ஒருவன் அறிந்தால் பின்னர் இயற்கையாகவே அவன் சரணடைந்த ஆத்மாவாக ஆகி தன்னை பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுத்துகிறான். பரமனின் வைபவங்களை உண்மையாக அறியும் பொழுது அவரிடம் சரணடைவதை தவிர மாற்று வழிகளிலிருந்து இந்த உண்மை ஞானத்தை பெற முடியும். இந்த அகிலத்தின் நிர்வாகத்திற்காக எல்லா கிரகங்களிலும் பல்வேறு தேவர்கள் உள்ளனர். பிரம்மா, சிவபெருமான், 4 குமாரர்கள் மற்றும் இதர முன்னோர்கள் ஆகியோர் அத்தகைய தேவர்களில் தலைமையானவர்களாவர். உலகத்தின் பிரஜைகளுக்கு பல்வேறு முன்னோர்கள் உள்ளனர். அவர்கள் அனைவரும் பரமபுருஷனான கிருஷ்ணரிடமிருந்து பிறந்தவர்கள். முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரே எல்லா முன்னோருக்கும் ஆதியான முன்னோர் ஆவார். இவை பரமபுருஷனின் வைபவங்களிலிருந்து ஒரு சிறு பகுதியே. ஒருவன் இவற்றில் திடமான நம்பிக்கை கொள்ளும் போது அவன் எந்தவித சந்தேகமின்றி சிறந்த நம்பிக்கையுடன் கிருஷ்ணரை ஏற்று பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். பகவானுக்கு அன்புடன் பக்தி தொண்டு செய்வதில் ஒருவனது விருப்பத்தை அதிகரிப்பதற்கு இத்தகைய குறிப்பிட்ட அறிவு அவசியம். கிருஷ்ணர் எவ்வாறு பெரியவர் என்பதை முழுமையாக புரிந்து கொள்வதில் அலட்சியம் காட்டக்கூடாது. ஏனெனில் கிருஷ்ணருடைய சிறப்பை அறிபவன் தீவிரமான பக்தி தொண்டில் நிலை பெற முடியும். ஹரே கிருஷ்ணா. என்னது? எனது இத்தக வைபவத்தை யோக சக்தியையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகிறான். பகவானுடைய என்னெல்லாம் பிரபாவம், அவர் எங்கெல்லாம் இருக்காரு, எப்படி எல்லாம் இருக்காரு, இந்த மாதிரி எல்லாம் அவர் இப்ப நிறைய பார்த்தோம். அதுல எல்லாம் இருக்காரு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி யோக சக்தி எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான், இதில் சந்தேகம் இல்லை. இப்ப பரமபுருஷ பகவானை பற்றிய ஞானம் நல்ல ஒரு கான்பிடென்ட்டோட நம்ம அதை படிக்கலாம். பகவானை பற்றிய ஞானம் ஆன்மீக பக்குவத்தின் மிக உயர்ந்த சிகரமாகும். பரமபுருஷரின் பல்வேறு வைபவங்களில் ஒருவனுக்கு திடமான நம்பிக்கை ஏற்படாத வரை எப்ப அது தெரிய வரும்? பயம்னு ஒண்ணு இருக்கும். அவன் என்ன ஆகுமோன்னு ஒரு டென்ஷன் வந்ததுன்னா போச்சு. தட் மீன்ஸ் we don't believe in God. ஈக்குவல் ஆயிடும். அதனால நம்ம வந்து அந்த கவலை இருக்கக்கூடாது. என்ன இருந்தாலும் சரி பார்க்கலாம். பகவான் என்ன வழிவிடுறாரோ அதுதான் நடக்கும். நம்ம என்னதான் மண்டே முட்டினாலும் ஒண்ணும் வேற விதமா வர போறது இல்லை. இப்போ நம்ம என்னது பகவான் என்ன பண்றாரோ அது நமக்கு சாதகமா தான் முடியும். அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையோட நம்ம வந்து போறோம். அந்த நம்பிக்கை ஏற்படாத வரை அவனால் பக்தி தொண்டில் ஈடுபட இயலாது. கடவுள் பெரியவர் என்பதை மக்கள் பொதுவாக அறிவர். ஆனால் கடவுள் எவ்வாறு பெரியவர் என்பதை அவர்கள் விவரமாக அறிவதில்லை. இங்கே அத்தகைய விவரங்களை காணும். கடவுள் எவ்வாறு பெரியவர் என்பதை உண்மையில் ஒருவன் அறிந்தால் பின்னர் இயற்கையாகவே அவன் சரணடைந்த ஆத்மாவாக ஆகி தன்னை பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுத்துகிறான். அப்போ இன்ட்ரெஸ்டோட பண்ணணும். இல்லாட்டா ஒரு கஷ்டமா தான் பண்ணிட்டு இருப்போம். என்ன இது டைம் வேஸ்டா இருக்கு, இந்த நேரத்துல நான் வேற எல்லாம் வேலையும் பண்ணேன், அந்த மாதிரி எல்லாம் நமக்கு தோணும். ஆப்ஷன் சர்ப்ரைஸ் லைக் ஆப்ஷன். பகவானுக்கு தொண்டு புரியறது ஒரு ஆப்ஷன் ஆயிடும். அந்த மாதிரி இல்லாம பண்ணணும், அதுதான் பண்ணணும், மெயினா அதுதான் பண்ணணும். அந்த மாதிரி வந்து எப்போ வரும்? ஃபுல் கான்பிடன்ஸ் வரும்போது. இங்கே அத்தகைய விவரங்களை காணலாம். கடவுள் எவ்வாறு பெரியவர் என்பதை உண்மையில் ஒருவன் அறிந்தால் பின்னர் இயற்கையாகவே அவன் சரணடைந்த ஆத்மாவாக ஆகி தன்னை பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுத்துகிறான். பரமனின் வைபவங்களை
உண்மையாக அறியும் பொழுது அவரிடம் சரணடைவதை தவிர மாற்று வழிகளிலிருந்து இந்த உண்மை ஞானத்தை பெற முடியும். அவரிடம் சரணடைவதை தவிர வேற வழி இல்லை. மாற்று வழிகளிலிருந்து இந்த உண்மை ஞானத்தை பெற முடியும். வேற வழி இல்லை. இதுதான் நமக்கு என்னது we have to believe in God. சரணடைகிறது தான் பெஸ்ட். இந்த அகிலத்தின் நிர்வாகத்திற்காக எல்லா கிரகங்களிலும் பல்வேறு தேவர்கள் உள்ளனர். பிரம்மா, சிவபெருமான், 4 குமாரர்கள் எல்லாம் நம்ம இந்த இதுல பார்த்து கோலோக பிருந்தாவன் சாட்ல கொடுத்துருக்காரு. ஐ திங்க் இதுல திரும்பி வரும்னு நினைக்கிறேன். 8th நம்ம என்ன படிக்கிறோம் இப்போ? 10th இல்ல 8th சாப்டர் நம்ம பார்த்துட்டோம். நம்ம வேணும்னா திரும்பி பார்க்கலாம். கோலோக பிருந்தாவன் சாட் பார்த்தா நமக்கு தெரியும் எங்க இருக்கார். பிரம்மா எங்க உட்காந்துருக்காரு, சிவபெருமான் எங்க இருக்கார், 4 குமாரர்கள் எங்க இருக்கார், மற்றும் இதர முன்னோர்கள் நம்ம இதுக்கு மேல. அது ஈஸி எனக்கு தெரியும். ஏன்னா நம்ம ஊர்ல இருக்கோம். நம்ம மேல பூவருங்கிற உலகம் தான் முன்னோர்கள். இம்மிடியேட்டா அவங்க அங்கதான் இருப்பாங்க. அப்புறம் அவங்களோட எல்லாம் கணக்கெல்லாம் இந்த 1 வருஷம் எடுக்குமே கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து அவங்க மேல போனோமா கீழே போனோமா இல்ல பகவான் கோலக்கு வந்து அவங்க போனோமான கணக்கு வழக்கெல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் அவ 1 இயர் எடுக்கும் அவ டிராவல் பண்ணி போறது. ஆகியோர் இதர முன்னோர்கள் ஆகியோர் அத்தகைய தேவர்களின் பல்வேறு தேவர்கள் உள்ளனர். இந்த அகிலத்தின் படிச்சிருந்தாங்க. ஓகே, இந்த அகிலத்தின் நிர்வாகத்திற்காக எல்லா கிரகங்களிலும் பல்வேறு தேவர்கள் உள்ளனர். பிரம்மா, சிவபெருமான், 4 குமார்கள் மற்றும் இதர முன்னோர்கள் ஆகியோர் இத்தகைய தேவர்களில் தலைமையானவர்களாவர். ஒரு கிரகத்துக்கும் தலைமை. சிவபெருமான் அந்த கிரகத்துக்கு அவர் தலைமை. பிரம்மா ஒரு உலகத்துக்கு தலைமை. அந்த மாதிரி உலகத்தின் பிரஜைகளுக்கு பல்வேறு முன்னோர்கள் உள்ளனர். அவர்கள் அனைவரும் பரமபுருஷரான கிருஷ்ணரிடமிருந்து பிறந்தவர்கள். முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை எல்லா முன்னோருக்கும் ஆதியான முன்னோராவார். இவை பரமபுருஷரின் வைபவங்களில் ஒரு சிறு பகுதியே. ஒருவன் இவற்றில் திடமான நம்பிக்கை கொள்ளும் பொழுது அவன் எவ்வித சந்தேகமும் இன்றி சிறந்த நம்பிக்கையுடன் கிருஷ்ணரை ஏற்று பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். பகவானுக்கு அன்புடன் பக்தி தொண்டு செய்வதில் ஒருவனது விருப்பத்தை அதிகரிப்பதற்கு இத்தகு குறிப்பிட்ட அறிவு அவசியம். இந்த அறிவும் யார் கொடுக்கிறார்? கிருஷ்ணர் எவ்வாறு பெரியவர் என்பதை முழுமையாக புரிந்து கொள்வதில் அலட்சியம் காட்டக்கூடாது. ஏனெனில் கிருஷ்ணருடைய சிறப்பை அறிபவன் தீவிரமான பக்தி தொண்டில் நிலை பெற முடியும். நம்ம அதுல ஈடுபட அதுலயும் நமக்கு உனக்கு இதுலதான் இன்ட்ரெஸ்டா, என்னை பத்தி அறிஞ்சுக்கிற இன்ட்ரெஸ்டா, ஓகே, அந்த புத்தியும் பகவான் தான் கொடுத்து அது வளர்த்துவார். இது எவ்வளவு பெருசு பார்ப்பேன். இது பெருசு, அதனால நம்ம நிறுத்திடலாம். நம்ம எங்க இப்போ 8ல நிறுத்தணும். ஓகே, சேவ் பண்ணிடுறேன்.